ஹரே கிருஷ்ணா, எல்லாரையும் L2 வகுப்புக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு 13 சாப்டரோட ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் பண்ண போறோம். வேத பேஸ் பார்த்து அது முடிஞ்சு கொடுத்தனா நம்ம இது பார்க்கலாம், பிபிடியும் பார்த்துக்கலாம். இல்ல முடியலன்னா நாளைக்கு பிபிடி பார்த்து 13 சாப்டர் ஃபினிஷ் பண்ணிடலாம். ஏன்னா 13 சாப்டர் கொஞ்சம் நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா உள்ள போய் புரிந்து படிக்கணும். அதனால கொஞ்சம் டைம் எடுக்கிறது. ஓகே, பிரணதி யார் படிக்க போறா? கேட்கவே இல்லைன்னா யார் வேணா ஆரம்பிக்கலாம். பிரணதி, கீதா மாதாஜி ஆன் பண்ணி வச்சிருக்காளே, படிக்க போறா? படிக்கிற மாதாஜி. தெரியுதா? ஸ்கிரீன் தெரியுதா? தெரியுது மாதாஜி, தெரியுது. படி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சஷ்டூருன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதா மह्यं ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தே அகம் ஸ்ரீ குரு இதபத கமலம் ஸ்ரீ குரு வைஷ்ணவாம் ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சககண ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ணான் பதான் சககண மேல எழுத்துங்க மாதாஜி கொஞ்சம். ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சககண லலிதா ஸ்ரீ விஷாகான் விதாம் ச. हे कृष्णा करुणा सिंधो दीनबंधो जगत्पते गोपेशे गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचना गौरांगी राधा वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धु एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमः ब्रह्मण्य देवाय को ब्राह्मण हिताय च जगत हिताय कृष्णाय गोविंदाय नमो नमः. नमः महावदन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौर विषे नमः. गुरुवे गौरचंद्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमः ओं विष्णुपदाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिधि नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी वासक्ति देशतारिणे. पंचतत्व महां कृष्णं भक्त रूपं स्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्त शक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. फर्स्ट क्लास. நம்ம பாடத்துக்கு போயிடலாம். தெரியாது இல்லையா? 23 23 என்ன சொன்னீங்க? 23 சொன்னீங்க, 24 சொன்னீங்க. மாதாஜி 23 கம்ப்ளீட் பண்ணியாச்சு மாதாஜி. ஓகே ஓகே 24 எஸ். யா, இப்போ ஐஸ்வர்யா மாதாஜில இருந்து ஆரம்பிக்கலாமா? हरे कृष्ण माताजी. य एवं वेत्ति पुरुषं प्रकृतिं च गुणैः सह सर्वदा वर्तमानो अभि न स भूयो अभिजायते. யாராயினும் ஏவம் இவ்வாறு வேத்தி புரிந்து கொள்கின்றானோ புருஷம் உயிர்வாளிகள் பிரகிருத்தின் ஜட இயற்கை ச மேலும் குணை ஜட இயற்கையின் குணங்கள் சக உடன் சர்வதா எல்லா வழிகளிலும் வர்த்தமான அமைந்து அபி இருந்தும் கூட ந என்றுமில்லை ச அவன் பூய மீண்டும் அபிஜாயத்தே பிறவி எடுப்பது. ஜட இயற்கை உயிர்வாளி குணங்களுடனான இவற்றின் உறவு ஆகியவற்றை பற்றிய இந்த தத்துவத்தை புரிந்து கொள்பவன் நிச்சயமாக முக்தி அடைகிறான். அவனது தற்போதைய நிலை எவ்வாறு இருந்தாலும் சரி, அவன் மீண்டும் இங்கே பிறவி எடுக்கப் போவதில்லை. பொருளுரை: ஜட இயற்கை, பரமாத்மா, ஜீவாத்மா மற்றும் இவர்களுக்கு இடையிலான தொடர்பு
ஆகியவற்றை பற்றி ஒருவன் தெளிவாக புரிந்து கொண்டால் முக்தி அடைவதற்கு தகுதி பெற்று அவன் ஆன்மீக சூழ்நிலைக்கு திரும்புகிறான். இந்த ஜட இயற்கைக்கு திரும்பி வரும்படி அவன் பலவந்தப்படுத்தப்படுவது இல்லை. இதுவே ஞானத்தின் பலன். சந்தர்ப்ப வசத்தினால் ஜீவாத்மா இந்த ஜட வாழ்வில் வீழ்ந்துள்ளான் என்பதை புரிந்து கொள்வதே ஞானத்தின் நோக்கம். அதிகாரிகள், சாதுக்கள் மற்றும் ஆன்மீக குருவின் சங்கத்துடன் கூடிய தனது சுய முயற்சியினால் ஒருவன் தனது நிலையை புரிந்து கொண்டு முழுமுதற் கடவுளால் விளக்கப்பட்டபடி பகவத்கீதையை அதன் உண்மையுருவில் புரிந்து கொண்டு ஆன்மீக உணர்வான கிருஷ்ண உணர்விற்கு திரும்ப வேண்டும். அதன் பின்னர் அவன் மீண்டும் இந்த ஜட நிலையை ஒருபோதும் திரும்பி வர மாட்டான். அறிவுடன் கூடிய ஆனந்தமயமான நித்திய வாழ்விற்காக அவன் ஆன்மீக உலகிற்கு மாற்றப்படுவான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த சாப்டர் இஸ் ஃபுல் ஆஃப் இதுதான் என்னது பிலாசபிக்கல் டேர்ம்ஸா. ஓகே, அப்ப நம்ம வந்து ஜட இயற்கை இந்த இதோ ஆன்மீக இதெல்லாம் பார்த்தோம் நம்ம இல்லையா, இதுக்கு முன்னாடி கொஞ்சம் டீட்டெயிலாவே பார்த்தோம். இப்ப இதை கண்டினியூ பண்றோம். ஜட இயற்கை, உயிர் வாழி, குணங்களுடனான இவற்றின் உறவு. ஜட இயற்கைக்கும் உயிர் வாழிக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? நம்ம வந்து ஹையர் பொட்டன்சி, பகவானோட வந்து ஹையர் உயர் என்ன படிச்சது, உயர் தகுதி உள்ள நம்ம எல்லாம் வந்து ஹையர் பொட்டன்சியோட தான் பகவானோட அம்சங்களை கொண்டிருக்கோம். கொஞ்சம் கீழ்மட்டமா உள்ளது வந்து ஜட இயற்கை. இப்ப நம்ம என்ன பண்றோம், we are depending on the nature. ஜட இயற்கை நம்ம நம்பிதான் இருக்கோம், அதை நல்லா யூஸ் பண்றோம் நம்ம. சோ ரெண்டு பேரோட யூனியன் என்னது, we are depending on the nature. சோ ஜட இயற்கை, உயிர் வாழி, குணங்களுடனான இவற்றின் உறவு ஆகியவற்றை பற்றிய இந்த தத்துவத்தை புரிந்து கொள்பவன் நிச்சயமாக முக்தி அடைகின்றான். நிறைய இது இந்த மாதிரி தத்துவம் தான் கொடுத்திருக்கு. இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னாக்கா நமக்கு ஒரு துக்கம் இருக்காது. மெயினா என்ன, நம்ம வருத்தம், ஒரு ஏமாற்றம் எல்லாம் இருக்குமே, அதுல இருந்து நம்ம வெளிப்பட்டுருவோம். ஏன்னா இதெல்லாம் ஃபுல்லா நம்ம இந்த தத்துவத்தை புரிஞ்சுக்கணும். சோ நிச்சயமாக முக்தி அடைகின்றான். அவனது தற்போதைய நிலை எவ்வாறு இருந்தாலும் சரி, அவன் மீண்டும் இங்கே பிறவி எடுக்க போவதில்லை. எஸ், பொருளுரை. ஜட இயற்கை, பரமாத்மா, ஜீவாத்மா இந்த மூன்றும் இவர்களுக்கு இடையிலான தொடர்பு ஆகியவற்றை பற்றி ஒருவன் தெளிவாக புரிந்து கொண்டால் முக்தி அடைவதற்கு தகுதி பெற்று அவன் ஆன்மீக சூழ்நிலைக்கு திரும்புகின்றான். இந்த ஜட இயற்கையும் ஜீவாத்மா மாத்திரம் இல்ல, பரமாத்மா நம்ம கூட இருக்கார். அந்த சம்பந்தமும் என்ன இருக்கு, பரமாத்மா ஜீவாத்மாக்குள்ள என்ன சம்பந்தம், ஜட இயற்கைக்கும் ஜீவாத்மாக்கும் என்ன சம்பந்தம், இதெல்லாம் டோட்டல் நம்ம வந்து நல்லா புரிஞ்சு விடுறோம் நம்ம படிக்கும் போது. பட் நம்ம வாழ்க்கையில அதை நல்லா இதை என்னது இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதை மாதிரி பண்ணோம்னா வருத்தம் ஒன்றும் இருக்காது. வில் டேக் என்ன வந்தாலும் லைஃப்ல என்ன வந்தாலும் ஓகே, இட் இஸ் ஓகே. அந்த மாதிரி வாட்ஸ் முன்னால கேட்பா, வை மீ, எனக்கு மாத்திரம் ஏன் இந்த துக்கம் அப்படி கேட்டிருந்தா, இப்ப அந்த மாதிரி தோணாது. சோ வாட் இருக்கும், அது அந்த துக்கம் வரும் போகும், அந்த நிலையில வந்துடும். ஏன்னா இது எல்லாமே இதை மாறிண்டே வரும். இதை என்ன வந்து இது சம்பந்தம் அதையும் நம்ம படிச்சதுன்னா துக்கத்தான் இது போக மாட்டோம். ஆகியவற்றை பற்றி ஒருவன் தெளிவாக புரிந்து கொண்டால் முக்தி அடைவது. முக்தின்னா என்னது, திருப்தி தான், ஆனந்தம். ஆனந்தம் மாத்திரம் என்னது, ஒரு சமாதான நிலை, ஒரு என்னது திருப்தி, சமாதானம், ஒரு பீஸ். ஒன்னும் எனக்கு ஒரு கவலை இல்லை, என்ன நடந்தாலும் சரி, அந்த மாதிரி. அதுதான் முக்தி. ஆக்சுவலி முக்தி அடைவதற்கு தகுதி பெற்று அவன் ஆன்மீக சூழ்நிலைக்கு திரும்புகின்றான். இந்த ஜட இயற்கைக்கு திரும்பி வரும்படி அவன் பலவந்தப்படுத்தப்படுவது இல்லை. திரும்பி அவன் வந்து சுழற்சியில வரமாட்டான். இதுவே ஞானத்தின் பலன். சந்தர்ப்ப வசத்தினால் ஜீவாத்மா இந்த ஜட வாழ்வில் விழுந்துள்ளான். சந்தர்ப்ப வசம் இருந்து ஏதோ பிடிவாதம் முடிச்சுட்டான். we are all part and parcel of the Lord. அங்கேருந்து ஒரு வாட்டி பிடிவாதம் பிடிச்சிட்டு வந்திருக்கோம். அதான் நமக்கு வந்து ஃப்ரீடம்னு கொடுத்துருக்காரு. ஸ்மால் ஃப்ரீடம் தான் நமக்கு. யார் பேசுங்க, 1 minute, நான் மியூட் போட்டுருவேன். யார் பேசுனாப்போ? ராஜேஸ்வரி மாதாஜி ஹரே கிருஷ்ணா சொன்னாங்க மாதாஜி. இப்பதான் வந்த எங்க குழந்தைங்க ரொம்ப அழைச்சிட்டு மியூட் பண்றேன். எனக்கு அந்த ஸ்கிரீன் ஓபன் பண்றதுக்கே டைம் எடுக்கிறது. பிகாஸ் நான் ஆக்சுவலி உங்க ஸ்கிரீன் எல்லாம் பார்க்காம தான் பேசிட்டு இருக்கேன். ஒன்லி அந்த பிபிடி தான் இருக்கும், காத்துல அப்படி பேசிட்டே இருப்பேன். அப்ப அந்த இது ஓபன் பண்றதுக்கு டைம் எடுக்கும். ஓகே, என்ன சொல்லியிருந்தேன்னா என்ன சொல்லியிருந்தேன் இப்ப எடுத்து படிக்கிறேன். இந்த ஜட இயற்கைக்கு திரும்ப வரும்படி அவன் பலவந்தப்படுத்துவது இல்லை. அவனை வந்து பலவந்தப்படுத்த முடியாது. ஏன்னா வந்து பீஸ்ஃபுல்லா இருப்பான். இதுவே ஞானத்தின் பலன். இது படிச்சிருந்தேன். சந்தர்ப்ப வசத்தினால் ஜீவாத்மா இந்த ஜட வாழ்வில் வீழ்ந்துள்ளான். ஏதோ நம்ம எல்லாமே பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் தி லார்ட். அங்கதான் இருந்திருக்கும். ஆனா ஏதோ பிடிவாதம் காரணமாக நம்ம இல்ல. இப்ப இந்த குழந்தை எல்லாம் பசங்க எல்லாம் பிடிவாதம் பிடிக்கிறவன் இல்ல, எனக்கு வேணும் வேணும் வேணும்னு சொல்லிட்டு அப்படி பிடிவாதம் பிடிக்குமா என்ன பண்ணுவோம், சரி இப்போ இந்தா தொலை அப்படின்னு கொடுத்து விடுறோமே, அந்த மாதிரி கொடுத்துட்டா பகவான்.
சரி டேஸ்ட் பார்க்கணும், இந்த உலகத்துல வந்து நம்ம எப்படி வாழணும்னு சொல்லிட்டு நம்மளும் பார்க்கலாம் அப்படின்னு. அஜாமலம் கதை மாதிரி. ஆனா போறதுக்கு வழி தெரியாம இப்ப இங்கேயே மாட்டிட்டு இருக்கோம். என்னது கர்மா பண்ணிட்டு இருக்கோம். என்ன கர்மா பண்ணாலும் அது பாவம் வரும், புண்ணியம் வரும். சோ கர்மா, விகர்மா, அகர்மா இதெல்லாம் நம்ம வந்து 3rd சாப்டர்ல படிச்சுட்டே இருக்கோம். சோ என்ன பண்ணோம், அகர்மா லெவல்ல பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கெல்லாம் என்ன பண்ணோம்னா ஃபர்ஸ்ட் பக்தி தொண்டுல ஈடுபட்டோம்னா எல்லாமே அகர்மால வந்துடும். அகர்மானா என்னது, அதுல பாவமும் வராது, புண்ணியம் வராது. அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகும், ஒண்ணுமே பேக்லாக் ஒண்ணுமே இல்லைன்னா எங்க போவோம், டைரக்டா அந்த பாதையில போயிட்டே இருப்போம் மேல. இப்ப நம்ம அதெல்லாம் தான் பண்ணிட்டு இருக்கோம், ஒழுங்கா ஜப்பா பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, அதுக்கப்புறம் மங்களாரத்தையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் போராதுன்னு சொல்லி இப்ப என்ன ஆரம்பிச்சுட்டேன், ஆஃபரிங்கும் ஆரம்பிச்சுட்டேன். ஆஃபரிங் முன்னாடி பண்ணிட்டு தான் இருப்போம். இருந்தாலும் இப்ப அந்த மாதிரி போடும்போது என்ன பண்ண முடியாதவா கூட இல்ல பண்ணிடணும். பகவானுக்கு வந்து அட்லீஸ்ட் ஒரு பால், பகவானுக்கு நெய்வேதியம் பண்றது, நம்ம வீட்டுல பால் இல்லையான்னு பாலை ஒரு காய்ச்சி பகவானுக்கு முன்னாடி வச்சு விடுறோம். ஆனா குளிச்சுட்டு பண்றது நல்ல விசேஷம். அப்ப அந்த மாதிரி குளிச்சுட்டு வச்சுன்னா அன்னைக்கு ஒரு அட்லீஸ்ட் ஒண்ணு நம்ம பண்ணிட்டோம், பால் வைக்கலாம். இல்ல நம்ம என்ன தின்பண்டம் பண்றோமோ பகவானுக்கு வச்சு பகவான் ஒரு ஹரே கிருஷ்ணா. வேற என்ன ஸ்லோகம் தெரியுமோ தெரியாத, நான் அந்த ஸ்லோகம் போடணும்னு நினைச்சேன். இந்த போகோட ஒரு ஸ்லோகம் இருக்கு, என்ன கோவிந்தா அப்படின்னு வரும். பின்ன தோணித்து வேண்டாம், இந்த லெவல்ல அது வந்து படிக்க வேண்டாம், அது இருக்கட்டும். நம்ம வந்து ஒரே ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் சொன்னோம். அந்த ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் சொல்லிட்டு அது எவ்வளவு 3 டைம் சொல்லலாம், இல்ல 108 சொல்லணும்னாலும் சொல்லலாம். உங்களுக்கு எவ்வளவு இல்லை ஒரே ஒரு வாட்டி சொல்லிட்டு கூட இந்த மாதிரி நமஸ்காரம் பண்ணிட்டு எடுத்து நம்ம பிரசாதம் எடுத்து சாப்பிடணும். கோயில் அப்படித்தானே பண்றாங்க இல்லையா, அண்டாவா எல்லாம் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையுமே அந்த கர்ப்ப கிரகத்துல கொண்டு போய் வச்சு நைவேத்தியம் பண்றா இல்ல, ஒரு பாத்திரத்தை தான் கொண்டு போய் வைப்பா. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவா, அதெல்லாம் நைவேத்தியம் பண்ணிட்டு திரும்பி அது வந்து அந்த பெரிய அந்த அண்டாங்குண்டால சமைச்சிருப்பாளே அதை போட்டு விடுவா. அப்புறம் எல்லாம் மிக்ஸ் பண்ணும்போது எல்லாமே பிரசாதம் ஆயிடும். அதுதான் நமக்கு வந்து விநியோகம் பண்றா. அது தொண்டையில கொடுக்கட்டும் இல்ல சாப்பாடை போட்டாலும் சரி, எல்லாமே பிரசாதம் ஆயிடும். சோ இது எல்லாமே வந்து ஆன்மீகத்துல கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து முன்னுக்கு போயிட்டு இருக்கோம் நாம். சோ இந்த மாதிரி இருக்கும்போது என்னது, வீழ்ச்சி அடைகிறதுக்கு ரொம்ப சான்ஸ் கம்மி. ஏன்னா நம்ம வந்து என்ன எங்க பார்த்தாலும் சரி கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு தான் காதுல விழுந்துட்டே இருக்கு. அதே அந்த பாதையிலேயே போயிட்டு இருக்கோம். அப்ப தடங்கல்களும் கொஞ்சம் கம்மியாயிட்டே வரும். இதுதான் ஞானம். இந்த ஞானத்தை பெற்றா இதுதான் ஞானம்ங்கிறது, நாட் பிலாசபிக்கல். பகவான் எங்க இருக்காரு ஏது இருக்காரு அது இல்ல. இது ஞானம்னா பக்தியால நம்ம வந்து இது புரிஞ்சுக்கிறது தான் ஞானம். இதுவே ஞானத்தின் பலன். சந்தர்ப்பவசத்தினால் ஜீவாத்மா இந்த ஜட வாழ்வில் வீழ்ந்துள்ளான் என்பதை புரிந்து கொள்வதே ஞானத்தின் நோக்கம். அதிகாரிகள், சாதுக்கள் மற்றும் ஆன்மீக குருவின் சங்கத்துடன், மெயினா சங்கம் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். அப்ப நம்ம என்ன பண்ணோம், ஒரு கிளாஸா அட்டென்ட் பண்ணிட்டே இருக்கலாம். அதுதான் சங்கம், சத் சங்கம். சோ மற்றும் ஆன்மீக குருவின் சங்கத்துடன் கூடிய தனது சுய முயற்சியினால் ஒருவன் தனது நிலையை புரிந்து கொண்டு முழுமுதற் கடவுளால் விளக்கப்பட்டபடி பகவத்கீதையை அதன் உண்மையுருவில், அது வந்து பிரபுபாத பொருளுரை அவர் தானே எழுதியிருக்காரு. அதனால அவர் வந்து சொல்லியிருக்கார் உண்மையுருவில், ஏன்னா அவர் தானே ஆசிட்டிஸ் அந்த புக்கை எழுதியிருக்காரு. சோ அது கரெக்டா அந்த சீடர் பரம்பரையில எப்படி வந்திருக்கோ அதே வந்து எடுத்து அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறதுனால அது வந்து உள்ள கலப்படம் இல்லாத வந்து அந்த உரையை வந்து எழுதியிருக்காரு. சோ அதை நம்ம வந்து படிச்சு கொஞ்சம் நல்லா புரிஞ்சுட்டு முன்னுக்கு வரலாம் அப்படின்னு. நிலையை புரிந்து கொண்டு முழுமுதற் கடவுளால் விளக்கப்பட்டபடி பகவத்கீதை அதன் உண்மையுருவில் புரிந்து கொண்டு ஆன்மீக உணர்வான கிருஷ்ண உணர்விற்கு திரும்ப வேண்டும். இப்படிப்படியே நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம். அதன் பின்னர் அவன் மீண்டும் இந்த ஜட நிலைக்கு ஒருபோதும் திரும்பி வரமாட்டான். இப்போ அவ்வளவு பக்குவம் வரல நமக்கு. என்ன பண்ணிட்டு தான் இருக்கோம், திரும்பி என்னவோ பண்ண வேண்டாம் தோணும். ஒரு சோம்பேறித்தனம் வரும், ஜபம் பண்றதுக்கு ஒரு சோம்பேறி, ஒரு இது பண்றது எல்லாம் வரும். ஒரு நாளைக்கு ரொம்ப ஜோஷ்ல பண்ணுவோம், 3 நாளைக்கு வராது. பட் அந்த லெவல்ல தான் இருக்கும், எல்லாருமே அந்த லெவல்ல தான் இருக்கும். ஆனா அதுல இருந்து படிப்படி, ஏன்னா இது பிராக்டிஸ் பண்ண என்ன ஆயிடும், பகவான் அதே தானே சொல்றாரு. உங்க இதுல அந்த இதுல 8th சாப்டர்ல இறக்கிற தருவாயில உங்களை வந்து நினைக்கணும்னு என்ன பண்ணணும், சதாசர்வன் சததம் கீர்த்தயன் தோமாம், எப்பவுமே உங்க ஸ்மரணத்துல என்ன ஸ்மரணம் பண்ணிடுறேன்னு. எப்படி சும்மா உட்காந்து ஸ்மரணம் பண்ண முடியாது. அப்ப ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் பண்ணிட்டு இருக்கேன், மாலையை வச்சு ஜபம் பண்ண என்ன ஃபுல்லா 108 பண்ண முடியுமா, இல்ல. அந்த 108ல ஒரு 10வது பண்ணோமா, சரி ஒரு மாலையில 10 டைம் 10 கவுண்டர்ல நம்ம வந்து பகவானை நினைச்சோம். திரும்பி 2வது மாலை பண்ணும்போது என்ன, திரும்பி ஒரு 10ஓ 8ஓ இல்ல 15ஓ 20 சொல்லும் போது கரெக்டா. அப்படி 16 ரவுண்ட் பண்ணும்போது என்ன, அட்லீஸ்ட் ஒரு 108 டைம்ஸாவது பகவான் நினைச்சிருக்கும் அந்த டோட்டல்ல. அது மாதிரிதான் மினிமம் 16 ரவுண்ட் சொல்லியிருக்காங்க. பகவான் எவ்வளவு நினைத்து நம்ம வந்து அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோமோ அதுதான் வந்து இஃபெக்டிவா இருக்கும். சோ அது வந்து அதன் பின்னர் அவன் மீண்டும் இந்த ஜட நிலைக்கு அந்த மாதிரி நம்ம வந்து பகவானை தியானம் பண்ணி இதெல்லாம் பண்ணும்போது என்னன்னாக்கா ஒவ்வொரு இது செயலும் நமக்கு தான் பகவானை நினைத்து பண்ணும்போது என்னன்னாக்கா அந்த ஆன்மீகத்துல போயிட்டு இருக்கோம்னு அர்த்தம். அப்போ இந்த ஜட நிலைக்கு நம்ம ஒருபோதும் திரும்பி வர மாட்டோம். அறிவு அப்படி வந்துட்டோம்னால எங்க வருவோம், அதுவும் நம்ம படிச்சோம். ஒரு ஞானி, ஒரு வந்து நல்ல பக்தன் ஃபுல் 100 மார்க்ஸ் வாங்கல, இல்லைன்னா இது வந்து பாசிங் மார்க் 100. ஆன்மீக உலகத்துல பகவானோட உலகத்துக்கு போனோம்னா 100 out of 100 வாங்கணும். ஆனா நம்ம இப்ப எவ்வளவு லெவல்ல இருந்திருக்கோம், மேபி 70, 80, 90 இருந்திருக்கான். நான் குழந்தை சொல்லும்போது 98 சொல்லிடுவேன். இன்னைக்கு கூட கத்தல கூட L2 படிக்கும்போது சொன்னேன் 98ல இருக்கோம். நம்ம எல்லாருமே ஹியூமன் பீயிங்கா 98 அந்த இதுல
என்னது ஸ்னேக்ஸ் அண்ட் லேடர்ஸ் சொல்லும் போது 98ல இருக்கும், 99ல ஒரு பாம்பு இருக்கு. நீங்க எல்லாம் ஜபாலம் பண்ணல, பகவான் நாம சொல்லலைன்னா இந்த 99 பாம்பு சாப்பிட்டு கீழே வந்துருவோம். இல்ல நல்லா ஜப்பா பண்ணி பகவானை தியானம் பண்ணா கரெக்டா ஒரு தாவு தாமினா 100. அதுல என்ன இது இப்ப ஹோம்ல இது இருக்கு, அதுதான் பகவானுடைய உலகம் அப்படின்னு சொல்லும்போது அது அவளுக்கு ஸ்னேக்ஸ் அண்ட் லேடர்ஸ் அதை சொன்னா அவளுக்கு புரியும். அதனால அவளை சொல்றேன். நம்மளும் அந்த மாதிரி புரிஞ்சுக்கலாம், ஒன்னும் இது தப்பெல்லாம் கிடையாது. ஏன்னா வேற எங்கேயோ கூட நான் கேட்டேன், பரமபதம் இதேதான் பரமபதம் சொல்லிட்டு ஒரு விளையாட்டு இருந்துதான். அதுல இதையே நான் எனக்கு தெரியாது. இது இப்ப நான் ரீசெண்டா வாட்ஸ்அப்ல படிச்சது. இதை நான் 2 வருஷமா பசங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன், ஸ்னேக்ஸ் அண்ட் லேடர்ஸ்னு. அது என்ன எனக்கு தோணுது, அதே போல இந்த பாஸ்கெட் பால் நம்ம கிளாஸ்ல தான் எனக்கு அது ஸ்ட்ரைக் ஆச்சு. பாஸ்கெட் பால்ல இப்படி போடுறோம், நம்ம ஏதோ ஜபம் போது நான் சொன்னேனே, அந்த பால் எப்படி நெட்டுக்குள்ள விழுறதோ அதுதான் ஆக்சுவல் பாயிண்ட்னு வரும் இல்லையா. நமக்கு பால் நெட்டுக்குள்ள விழுந்தாதான் பாயிண்ட் கணக்கு. அப்ப நம்மளோட எப்படி ஸ்மரணத்தோட பகவானை நினைத்துண்டு நம்ம எவ்வளவு நாம சொல்றோமோ அதுதான் அங்க போய் சேரும். சும்மா வாய் மாத்திரம் சொல்றது, கண்ணு எங்கேயோ பாக்குறது, இது என்னது காது எங்கேயோ கேட்கறது, அது பிரயோஜனம் இல்லை. பண்றோம், நம்ம நிறைய பண்ணலாம். நிறைய பண்ணோம்னா அவ்வளவு பண்றதுல அட்லீஸ்ட் கொஞ்சமாவது போகுமே. இல்ல நான் கணக்கா ஒரு மாலை தான் பண்ணுவேன்னா அந்த ஒரு மாலையில எவ்வளவுதான் கான்சென்ட்ரேட் பண்ண முடியும். அதனால நிறைய வாட்டி பண்ணலாம். பண்ணிட்டே இருக்கும்போது அட்லீஸ்ட் ஒன்னு ரெண்டு ஒரு மாலையில பண்ண நம்ம அந்த ஆன்மீகத்துல போய்விடலாம். இது திரும்பி நான் சொல்லவே வேண்டாம். ஆக்சுவலி நம்ம பழைய ஸ்டூடெண்ட் தான். ஏன்னா ஒரு சடன்லி ஒரு ஜோய்ஸ் சொல்றேன். சோ நம்ம ஆன்மீக உணர்வான கிருஷ்ண உணர்வுக்கு திரும்ப வேண்டும். அதன் பின்னர் அவன் மீண்டும் இந்த ஜட நிலைக்கு ஒருபோதும் திரும்பி வரமாட்டான். அறிவுடன் கூடிய ஆனந்தமயமான நித்திய வாழ்விற்காக அவன் ஆன்மீக உலகிற்கு மாற்றப்படுவான். அடுத்தது யாரு மாதாஜி? ஒரே ஒரு நிமிஷம் பார்த்து விடுறேன். உங்களுக்கே தெரியுமே, ஐஸ்வர்யா மாதாஜிக்கு அப்புறம் கீதா மாதாஜி மியூட் பண்ணுங்க, அப்பதான் எனக்கு தெரியும் யார் நெக்ஸ்ட். கீதா மாதாஜி தான். படிங்க, மியூட் பண்ணிட்டேன் உங்களை. படிங்க மாதாஜி. கீதா மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கேக்குறது? இத்யானேன ஆத்மனி பஷ்யந்தி கேஷித் கேக்குறதா மாதாஜி? கேக்குறதுங்களா? கேக்குறது மாதாஜி. இத்யானே ஆத்மனி பஷ்யந்தி யஷ்யந்தி பஷ்யந்தி இத்யானாத்மனி பஷ்யந்தி கேசித் ஆத்மனாம் ஆத்மன. மாதாஜி மாதாஜி தியானேனாத்மனி இத்து விட்டுனாங்களா மாதாஜி? இத்து விட்டுனாங்களா? இத்து சத்து இத்தியானே படிச்சேன். ஞானேனாத்மனி கரெக்டா மாதாஜி? ஞானேனாத்மனி மாதாஜி. ஞானம் இல்ல மாதாஜி, ஞானேனாத்மனி மாதாஜி தியானேனாத்மனி தியானேனாத்மனி கேட்ட மாதாஜி. சாரி மாதாஜி, திரும்ப டென்ஷன். பஷ்யந்தி கேசித் ஆத்மனாம் ஆத்மன அன்யே சாங்கேன யோகேன கர்ம யோகேன சாப்பரே. தியானேன தியானத்தால் ஆத்மனி தனக்குள் பஷ்யந்தி காண்கின்றனர். கேசித் சிலர் ஆத்மனாம் பரமாத்மா ஆத்மன மனதால் அந்நியே பிறர் சாங்கேன தத்துவ விவாதங்களால் யோகேன யோக முறையால் கர்ம யோகேன பலன் எதிர்பாராத செயல்களால் மேலும் ஆப்பரே பிறர் தனக்குள் இருக்கும் பரமாத்மாவினை சிலர் தியானத்தாலும் சிலர் ஞானத்தை வளர்ப்பதாலும் வேறு சிலர் பலனை எதிர்பாராத செயல்படுவதாலும் காண்கின்றனர். ஆன்ம உணர்வில் மனிதனுடைய ஆர்வத்தின் அடிப்படையில் கட்டுண்ட ஆத்மாக்களை 2 வகையாக பிரிக்கலாம் என்று அர்ஜுனனிடம் கிருஷ்ணர் தெரிவிக்கிறார். நாத்திகர்கள் கடவுளை பற்றி எதையும் அறிவது அசாத்தியம் என்னும் கருத்துடையோர், தொன்று தொட்டுள்ள கொள்கைகளில் சந்தேகமுடையோர் ஆகியோர் ஆன்மீக அறிவில் வெகு தொலைவில் உள்ளார். ஆனால் இதர பிரிவை சார்ந்தவர்கள் ஆன்மீக வாழ்வை புரிந்து கொள்வதில் நம்பிக்கையுடன் உள்ளனர். அவர்கள் ஆழ் உணவுடைய பக்தர்கள், தத்துவவாதிகள், பலன்களை துறந்து செயலாளிகள் என்று அழைக்கப்படுகின்றனர். ஒருமை கொள்கையினை நிலைநிறுத்த எப்போதும் முயலும் நபர்கள் கூட நாத்திகர் என்னும் மற்றும் கடவுளை அறிவது அசாத்தியம் என்று நினைப்பவருடன் சேர்க்கப்பட வேண்டியவர்கள். வேறு விதமாக கூறினால் பரமபுருஷ பகவானின் பக்தர்கள் மட்டுமே ஆன்மீக அறிவிற்கு தகுதியுடையவர்கள். ஏனெனில் இந்த ஜட இயற்கைக்கு அப்பால் ஆன்மீக உலகமும் பரமபுருஷ பகவானும் உள்ளனர் என்பதையும் அந்த பரமபுருஷ பகவானே எங்கும் விரிந்துள்ளார் என்பதையும் அவர்கள் புரிந்து கொண்டுள்ளனர்.
அதே சமயத்தில் பரம பூர்ண உண்மையினை ஞானத்தை விருத்தி செய்வதன் மூலம் புரிந்து கொள்ள முயலும் நபர்களின் நம்பிக்கையுடையவர்களின் பிரிவில் இணைந்து கொள்ளலாம். அத்தகு சாங்கிய தத்துவவாதிகள் இந்த ஜட உலகினை 24 மூலக்கூறுகளை ஆகின்றனர். மேலும் ஜீவாத்மாவினை 25வது விஷயமாக வைக்கின்றனர். பௌதிக மூலக்கூறுகளுக்கு அப்பாற்பட்ட தனிப்பட்ட ஆத்மாவின் இயற்கையை அவர்களால் புரிந்து கொள்ள இயலும் போது என்பதையும் அவர்களால் புரிந்து கொள்ள இயலும். அவர் 26வது விஷயம். இவ்வாறு படிப்படியாக அவர்களும் கிருஷ்ண உணவில் பக்தி தொண்டினை தரத்தினை வந்து அடைகின்றனர். பலன்களை எதிர்பாராமல் செயல்படுபவர்களும் தனது மனப்பான்மையில் பக்குவமானவர்கள் கிருஷ்ண உணவில் பக்தி தொண்டின் தளத்திற்கு முன்னேற்றம் அடைவதற்கு அவர்களுக்கும் வாய்ப்பு வழங்கப்படுகிறது. பரமாத்மாவினை தியானத்தின் மூலம் கண்டறிய முயலும் தூய உணர்வுடைய சில மக்கள் தமக்குள் பரமாத்மாவை கண்டவுடன் திவ்யமான தளத்தில் நிலை பெறுகின்றனர் என்று இங்கு கூறப்பட்டுள்ளது. அதுபோல ஞானத்தை விருத்தி செய்வதன் மூலம் சில பரமாத்மா புரிந்து கொள்ள முயல்கின்றனர். வேறு சில ஹட யோக பயிற்சியின் மூலம் பரமபுருஷ பகவானை குழந்தைத்தனமாக செயல்களினால் திருப்தி செய்ய முயல்கின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி ஹட யோகனா என்ன? ஹட்டவா என்னது? ஹட யோக எங்க இருக்கு மாதாஜி? லாஸ்ட்ல வாழ்விற்கு அவன் ஆன்மீக உலகை மாற்றப்படுவான். அதன் பின்னர் அவன் மீண்டும் இந்த ஜடநிலைக்கு ஒருபோதும் திரும்பி வரமாட்டான். அறிவுடைய கூடிய ஆனந்தமயமா நித்திய வாழ்விற்கு அவன் ஆன்மீக உலகிற்கு மாற்றப்படுவான். இங்க இல்லையே, ஒரு நிமிஷம் படிக்கிறேன். அப்போ வரும் இதுதானே 20 சாரி ஒரே நிமிஷம். எது படிக்கணும் மாதாஜி? 25ஆ? ஹரே கிருஷ்ணா. ஆமா மாதாஜி 25 மாதாஜி. 25 மேல ஹட்ட யோகா ஒரு இது மாதாஜி. நம்ம இந்த யோகா டிஃப்ரெண்ட் யோகா எல்லாம் இருக்கு இல்லையா? ஹட்ட யோகான்னு ஒரு ஹட்ட யோகா. அது ஒரு பயிற்சி. அது ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பயிற்சி. யோகாலயே நிறைய டிஃப்ரெண்ட் ஸ்கூல்ஸ் ஆஃப் டிஃப்ரெண்ட் ஆஃப் சொல்லி கொடுப்பாங்களே அந்த மாதிரி. தங்களுக்குள் இருக்கும் பரமாத்மா எல்லா ஹிருதயத்துல இருக்காரு. அவர் எப்படி அவரை சில பேர் யாகம் பண்ணி பகவான் அவரை இன்வோக் பண்ணுவா. பரமாத்மா நினைத்து யாகம் பண்ணுவா. சில பேர் தியானம் பண்ணுவா. தியானம் எப்படி தனக்குள்ள இருக்கிற பரமாத்மா அந்த 4 கை ரூபத்தை அப்படி நினைத்துண்டு அவ தியானம் பண்ணுவா. சோ தங்களுக்குள் இருக்கும் பரமாத்மாவினை சிலர் தியானத்தினாலும் சிலர் ஞானத்தினாலும் சிலர் நிறைய அந்த இது நாலேஜ் என்னது இந்த புத்தி யோகா, ஞான யோகா பயிற்சி பண்ணி அவங்க அது பகவானை பத்தி இன்னும் தெரிஞ்சுட்டு அந்த மாதிரி பண்ணுவாங்க. சில ஞானத்தை வளர்ப்பதாலும் வேறு சிலர் பலனை எதிர்பாராது செயல்படுவதாலும் காண்கின்றனர். இப்ப நம்மள என்ன பண்றோம்? பக்தியோட பலனை எதிர்பார்க்காம பகவான் தொண்டு புரியணும். அதனால என்ன கிடைக்கும் அது எனக்கு தெரியாது. எனக்கு தொண்டு புரியணும். காலையில என்னது பகவானுக்கு நான் ஜப்பம் பண்ணா மங்களாரத்தி பார்க்கணும். அதுல என்னோட ருட்டீன் பண்றப்பல இதுதான் இங்க நமக்கு இஸ்கான்ல சொல்லி கொடுத்துருக்கா. சோ தட் இஸ் வாட் வி ஆர் ஃபாலோயிங் அண்ட் வி ஆர் ஆல் வெரி ஹாப்பி. அந்த இதுல இருக்கணும். அதுதான் பக்தி யோகா. சோ எப்படி எல்லாம் பகவானை வழிபடுறாங்க? ஆன்ம உணர்வில் மனிதன் கொள்ளும் ஆர்வத்தின் அடிப்படையில் கட்டுண்ட ஆத்மாக்களை 2 வகையாக பிரிக்கலாம் என்று அர்ஜுனனிடம் இறைவன் தெரிவிக்கின்றான். ஒன்னு நாத்திகர்கள், கடவுளை பற்றி எதையும் அறிவது அசாத்தியம் என்னும் கருத்துடையவர் அக்னாஸ்டிக்ஸ், அதாவது நாத்திகர்கள் படிக்கலாம். அப்புறம் தொன்று தொட்டுள்ள கொள்கைகளில் சந்தேகமுடையோர் ஸ்கெப்டிக்ஸ். எல்லாத்துக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும். பண்ணினாரா பகவான்? அப்படி பண்ணிருப்பாரோ? அவரால் எப்படி பண்ண முடிஞ்சது? எல்லாத்துக்கும் ஒரு என்னது ஆராய்ச்சி பண்ணி அந்த மாதிரி ஆகியோர் ஆன்மீக அறிவில் வெகு தொலைவில் இருக்கிறார். அவளுக்கு எல்லாம் அந்த என்ன பக்திங்கிற அந்த கிட்டக்கே போல அவ்வளவு தூரக்கு அவங்க இருக்காங்க. ஏன்னா எல்லாத்தையும் ஒரு ஆராய்ந்து ஆராய்ச்சி பண்ணி அப்புறம் தான் புரிஞ்சுப்பேன், அப்புறம் தான் பக்தியை வளர்த்துப்பேன்னா ரொம்ப வெகு தொலைவில் இருக்கா அப்படின்னு. அது மாதிரி 2 பேர் இருக்காங்க. ஆகியோர் ஆன்மீக அறிவில் வெகு தொலைவில் உள்ளனர். ஆனால் இதர பிரிவை சார்ந்தவர்கள் ஆன்மீக வாழ்வை புரிந்து கொள்வதில் நம்பிக்கையுடன் உள்ளனர். அது யாரு? இதரனாக்கா இதுதான் இந்த மாதிரி யோகா பண்றது. இப்ப நம்ம ஹட்டா யோகா பார்த்தோமே அந்த மாதிரி எழுவெல்லாம் பகவானை தியானம் பண்ணிதான். அது யோகானாலே என்னது யுஞ்சத்தை பகவானோட இணையறதுதான். இணையறதுன்னா என்னது? மனதால பகவானை நினைத்து ஸ்மரணம் பண்றது. அதுதான் யோகா. அது இல்லாம கை கால் ஆட்டுறதெல்லாம் யோகான்னு இப்ப நம்ம பாக்குறதுல அதான் பாக்குறோம். எல்லாமே தப்பு தானே இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனா இதெல்லாம் படிக்கும் போதுதான் தெரியாது, ஓஹோ இதுக்குதான் யோகா சொல்வாளா அப்படின்னு புரியும். ஓகே. அப்ப ஆனால் இதர பிரிவை சார்ந்தவர்கள் ஆன்மீக வாழ்வை புரிந்து கொள்வதில் நம்பிக்கையுடன் உள்ளனர். அவர்கள் ஆழ் உணர்வுடைய பக்தர்கள், தத்துவவாதிகள், பலன்களை துறந்த செயலாளிகள் என்று அழைக்கப்படுகின்றனர்.
அப்புறம் ஒருமை கொள்கையினை நிலைநிறுத்த எப்பொழுதும் முயற்சி செய்யும் நபர்கள் கூட நாத்திகர்கள் மற்றும் கடவுளை அறிவது அசாத்தியம் என்று நினைப்பவர்கள் அந்த அக்னாஸ்டிக் முன்னாடி போட்டிருக்கேன். நாத்திகர்கள் என்னதவா ஒருமை கொள்கையினை நிலைநிறுத்த எப்பொழுதும் முயற்சி செய்யும் நபர்கள் கூட. உரிமை கொள்கைனா என்னது? இதேதான். என்னது? அத்வைத்திக் பிரின்சிபல். நானும் பகவானும் ஒன்று. நான் ஒரு பகவானை தியானம் பண்ணி ஐ வில் மர்ஜ் வித் த பிரம்மன். அவ அந்த பிரம்மன் இஸ் அல்டிமேட் நினைக்கிறாங்க. நம்ம இன்னும் பிரம்மனையும் தாண்டி இதுல பரமாத்மா ஒரு நிலை இருக்கு, அந்த பரமாத்மாவையும் தாண்டி பகவானோட ஒரு பகவான்கிற ஒரு நிலை இருக்குன்னு நம்ம அந்த மாதிரி ஹை லெவல்ல போயிட்டு இருக்கோம். ஆனா நம்மளோட இப்படி பிராக்டிஸ் இஸ் வெரி சிம்பிள். பக்தியோட நம்ம பண்றோம். அவங்கதான் கொஞ்சம் ஞானத்தை வளர்த்துண்டு ஞான யோகால தே ரீச் ஒன்லி டில் பிரம்மன் நிலையில அவங்க ஒன்று சேரு. அப்ப அந்த மாதிரி படிக்கிறா. பட் அதுலயும் என்னன்னாக்கா கிருஷ்ணரை தான் நம்பின்னு தான் பண்றா, பகவானை நம்பிதான் பண்றா. சோ நாத்திகர். அவள நாத்திகர்லாம் கிடையாது, ஆஸ்திகமார்கள் தான். ஆனா அவளோட லெவல் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் டிஃபரெண்ட் ஆகும். ஏனெனில் இது என்ன படிச்சேன் சேர்க்க வேறு விதமாக கூறினால் பரமபுருஷ பகவானின் பக்தர்கள் மட்டுமே ஆன்மீக அறிவுக்கு தகுதி உடையவர்கள். ஏனெனில் இந்த ஜடை இயற்கைக்கு எப்பால் ஆன்மீக உலகம் பரமபுருஷ பகவானும் உள்ளனர் என்பதையும், அந்த பரமபுருஷ பகவானே எங்கும் பரவி இருக்கும் இறைவனாகவும் எல்லாரிலும் வீட்டில் இருக்கும் பரமாத்மாவாகவும் வீட்டில் விரிந்துள்ளார் என்பதையும் அவர்கள் புரிந்து கொண்டுள்ளனர். அதே சமயம் பரமபூரண உண்மையினை ஞானத்தை விருத்தி செய்வதன் மூலம் புரிந்து கொள்ள முயற்சி செய்யும் நபர்களையும் நம்பிக்கை உடையவர்களின் பிரிவில் இணைத்துக் கொள்ளலாம். அவளுக்கு நம்பிக்கை இருக்கு. நம்பிக்கை இல்லாமலாம் வெறும் கேள்வி கேட்டுட்டே இருக்க மாட்டா. அவளுக்கு நம்பிக்கை இருக்கு. அவளும் கடைசியில எங்க போறா, அந்த இது அத்வைத்திக் பிரின்சிபல் அவ படிக்கிறது என்ன, ஒரு கடவுள்னு இருக்கார், அந்த லெவலுக்கு அவளும் போயிட்டே இருப்பான். ஆனா அவளோட அல்டிமேட் எய்ம் என்னது? பகவான் கூட இணையாது. அப்படியே என்னது, பகவானும் நானும் அப்படி ஒன்றி விடுவோம் அப்படின்னு. நம்ம அந்த பிரின்சிபல் எல்லாம் பிரின்சிபல் டிஃப்ரெண்ட். பட் எல்லாருமே ஆன்மீகத்துல இருக்காங்க. எல்லாம் நம்பிக்கை உண்டு பகவான் பேர்ல. ஓகே, நீங்க பெரிய பண்ணலாம். அத்தகு சாங்கிய தத்துவவாதிகள் இந்த ஜட உலகத்தினை 24 மூலக்கூறுகளாக ஆராய்கள். ஆனாலும் நமக்கு இது புரியறதுக்கு ஏன் கஷ்டமா இருக்குன்னா, நம்ம பக்தியில இதெல்லாம் அவசியமே இல்லை. நம்ம இந்த 5 ஞானேந்திரியம், 5 கர்மேந்திரியம், மனம், புத்தி, அகங்காரம் இதெல்லாம் படிக்க ஏன் நமக்கு கஷ்டமா இருக்கு? ஏன்னா நம்ம முதல்ல இருந்து அதெல்லாம் படிக்கவே இல்லை. நம்ம என்ன படிச்சிருக்கோம்? ஜபா பண்ணு, பகவான் ஆரத்தி காட்டு, பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணு, இது எல்லாம் தான் நம்ம முதல்ல படிச்சதுனால இந்த சாங்கியா பிலாசபி கொஞ்சம் நமக்கு கஷ்டமா இருக்கும். ஆனா இப்ப இதுல கொடுத்துருக்கிறதுனால நம்ம படிக்கிறதுல ஒன்னும் ஹார்ம் கிடையாது. அவ இதுதான் மெயின். அவளுக்கு ஃபர்ஸ்ட் என்னதுன்னாக்கா ஆத்மபோதா. அந்த லெவல்ல இருந்து வந்ததுனால எனக்கு தெரியும் கொஞ்சம் ஆத்மபோதா. அப்புறம் இது வேற என்ன ஒரு போதா, அதுதான் ஸ்டார்டிங்கே. அதுல இதெல்லாம் தான் சொல்லி கொடுப்பா. முதல்ல அதெல்லாம் சொல்லிட்டு தான் அப்புறமா they go into each philosophy. இந்த இது அந்த என்ன இதுக்கு போவா. உபனிஷத் ஒரு 10-11 உபனிஷத் படிச்சேன் அது. சோ அந்த உபனிஷத் இன்னும் அந்த பேஸ்ல தான் அது படிச்சிருப்பா. சோ அந்த 24 மூலக்கூறுகளாக ஆராய்கின்றனர். அவெல்லாம் அதுதான் இம்பார்ட்டண்டா படிப்பா. மேலும் ஜீவாத்மாவினை 25வது விஷயமாக வைக்கின்றனர். பௌதிக மூலக்கூறுகளுக்கு அப்பாற்பட்ட தனிப்பட்ட ஆத்மாவின் இயற்கையை அவர்களால் புரிந்து கொள்ள இயலும் போது தனிப்பட்ட ஆத்மாவிற்கு அப்பால் பரமபுருஷ பகவான் இருக்கிறான் என்பதையும் அவர்களால் புரிந்து கொள்ள இயலும். அவர் 26வது விஷயம். இப்ப நம்ம அன்னைக்கு எழுதி நம்ம யார்ட்டையாவது அந்த இது இருக்கா? நான் இங்க கொஞ்சம் தேடி பார்த்தேன். அதான் அது மிஸ் ஆயிடுச்சு. அட்டா சொல்லும் போது மிஸ் ஆயிடுச்சு. எங்கேயோ எழுதினேனா? யாராவது ரெடியா வச்சுருக்கேடாது? இன்னும் ஒரு வாட்டி அதை பார்த்து விடலாமே. 23 மாதாஜி. நீங்க எழுதினாலே அது இருக்கா உங்ககிட்ட ரெடியா? இருக்கு மாதாஜி, இருக்கு மாதாஜி. நான் எழுதினேன் 5 கர்மேந்திரியா, 5 ஞானேந்திரியா, 5 ஞானேந்திரியம் பேரு எடுக்க மாதாஜி. 11 புலன்கள் மாதாஜி. புலன்கள் தான் 11 புலன்கள் மாதாஜி. அந்த புலன் எல்லாம் சொல்லிடுவோம். நம்பரா சொல்லிடுறாளா? சொல்ல மாதாஜி. நானே ஒருத்தர் சொல்லுங்க. மியூட் பண்ணிடுவோம். பாக்கி எல்லாம் கீதா மாதாஜி சொல்லுங்க. அது விட்டு படிக்கணும். ஜெயந்தி மாதாஜி சொல்லுங்க. சொல்லுங்க மாதாஜி. முதல்ல மொத்தம் 5 பஞ்சபூதம், 5 நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகம் 5 மாதாஜி. இதுல இயற்கை 3, அகங்காரம், புத்தி. இயற்கையில 3, ஒண்ணு சத்துவ ரஜோ தோற்றமற்ற நிலை 1, மொத்தம் 3 மாதாஜி. இதுல அது 5 இல்லாம இயற்கையில 3 அகங்காரம், புத்தி, தோற்றமற்ற நிலை, இது 3. அதுக்கப்புறம் 5 புலன்கள் நாணயந்திர கண்கள், காதுகள், மூக்கு, நாக்கு, தோல், இது 5. அப்புறம் கர்ம புலன்கள் குரல், கால்கள், கைகள், ஆசனவாய், பால் உறுப்பு, இது 5.
அப்புறம் மனம் வந்து 1. அதுக்கப்புறம் வந்து ஐம்புல பொருட்கள், வாசனை, சுவை, உருவம், தொடு உணர்வு, ஒளி, இவை இணைந்து செயல்படும் களம் வந்து மொத்தம் 24. மொத்தம் 24 மாதாஜி. ஆத்மா வந்து 25, பரமாத்மா 26 சொன்னீங்க. இது வந்து அப்படி கொடுத்துருக்கு. கரெக்ட். இப்போ ஒரு மாதிரி நம்ம திரும்பி திரும்பி வரும். அப்ப நெக்ஸ்ட் டைம் வந்து வேற யாராவது எழுதி வச்சிருக்கா நீங்க சொல்லலாம். சோ நம்ம ரிவைஸ் பண்ணிட்டே இருக்கும். இது நமக்கு அவ்வளவு அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம அந்த லெவல்ல இப்ப நம்ம பாக்குறது மூலக்கூறுகள் என்ன இருக்கு, அதுக்கு மேலதான் பகவான் புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து அந்த மாதிரி படிக்கிறதே கிடையாது. ஆனாலும் அவா தத்துவவாதிகள் எப்படி படிக்கிறான்னு புரிஞ்சுக்கிறதுக்கு தான் நம்ம இதெல்லாமே. இப்ப 8th சாப்டர் ஒண்ணு நான் மிஸ் பண்ணேன் இல்லையா, அது நானே ஒரு நாளைக்கு இப்படி சடன்லி தாட் வந்து எனக்கு அது புரிஞ்சு போயிடுது. நான் வேற ஒண்ணுமே ரெஃபர் பண்ணல. அந்த யஜ்ஞத்துல போடுறது 5 கொடுத்திருந்தது, ஆண் பெண் விந்து அப்படிலாம். அப்ப நான் புரிஞ்சு ஒரு மாதிரி நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டேன். அது வந்து வேணா சொல்லிடலாம். இப்ப ஆண் பெண் அப்படி நான் புரிஞ்சுட்டேன்னா நான் அது வந்து எங்கேயும் ரெஃபர் பண்ணல. அது ஏன் வந்து இதுல என்னது யஜ்ஞத்துல போடுறதுக்கு இந்த ஆண் பெண் பிந்து இன்னும் 2 இருக்கு. எனக்கு இந்த 3 படிச்சோன்னே எனக்கு கன்ஃபியூஸ் ஆயிடுது. நான் எப்படி இந்த இது நம்ம லிட்டரல் சென்ஸ்ல பார்த்தோம். ஒரு யஜ்ஞத்தை போடணும், ஒரு ஆணை தூக்கி போடுவோமா, போட மாட்டோம். அதே போல பெண்ணை தூக்கி போடுவோமா, போட மாட்டோம். அப்ப எப்படி 5 பொருள்ல ஆண் பெண் விந்துங்கிறது இந்த சீமன், அதுவும் சொல்லியிருக்கான். தென் வாட் ஐ அண்டர்ஸ்டுட் இஸ், இந்த சீமன் எல்லாமே எப்படின்னாக்கா அதுலயும் வந்து ஒரு சத்து இருக்கும், ஒரு உயிர் இது இருக்கும். அதுலயும் அந்த உயிர் இருந்தாதான் வந்து அந்த சீமனுக்கே ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்கு இல்லையா. ஏன்னா சில பேருக்கு, நிறைய பேருக்கு வந்து இப்ப குழந்தையெல்லாம் பிறக்கிறது இல்லையா. சோ அந்த அங்கேயும் வந்து சீமன் எல்லாம் ஒர்க் பண்ணும். ஆனா அது அந்த சத்து கிடையாது. சோ அந்த சத்து கொடுக்கறது யாரு, அந்த பகவான் தான். சோ அது வந்து அதுவும் அவருக்கு வந்து ஆஃபர். அப்ப எப்படின்னா என்னதுன்னா, ஏதோ செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் பண்ணினோம், குழந்தைய பெற்றோம் அந்த மாதிரி இல்லாம, அதனாலதான் எல்லாத்துக்கும் ஒரு விதி வச்சிருக்காங்க நம்மளோட இதுல. எப்படின்னா ஒரு கல்யாணம் ஆயிடுச்சுனாலும் அதெல்லாம் பேசிக்கலி என்ன, ஒரு ஆண் பெண் உறவு கொள்றதுக்கு தான் ஒரு கல்யாணம்னு ஒரு என்னது ஆத்தென்டிக்கா அதெல்லாம் பண்ணி கல்யாணம்னு பண்றா. அதுக்கு ஒரு விதி இருக்கு. அந்த முதல் இரவுக்கு முன்னாடியும் ஒரு விதி பண்றா, ஒரு ஹோமம் எல்லாம் பண்ணிட்டு தான் பண்ணுவாங்க. அப்ப நம்மளோட கல்ச்சர்ல எப்படின்னா எல்லாமே பகவான் சார்ந்துதான் இருக்கும். எல்லாத்துக்கும் பகவானுக்கு ஆஃபர் பண்ணணும். இப்ப ஒரு குழந்தை பிறக்கிறதுனா அது பிறக்கிறதுக்கு முன்னாடியே வந்து அந்த செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் பண்ணனாலும் பகவானை தொழுது அதுக்கு ஒரு ஹோமம் பண்ணி எல்லாம் பண்ணி அந்த ஆண் பெண் சேர்றதும் என்ன அப்படின்னாக்கா பகவானோட, அது எல்லாமே ஆஃபரிங். இப்ப நம்ம உடல் வந்திருக்கிறதே அப்படின்னா இது வந்து பகவான் கொடுத்த பிரசாதம். அதனால நம்ம அக்னியில போடுறோம். ஆண் பெண்ணை கூடி நம்ம அக்னியில போடுறோம் போது எனக்கு ஃபர்ஸ்ட் புரியல. அன்னைக்கு சும்மா அப்படி திங்க் பண்ணி, இதுவா இருக்கலாமே அர்த்தம். என்னன்னா கடைசியில் நம்ம என்ன பண்றோம், தகனம்னா என்னது, we don't bury இல்லையா. நம்ம என்ன பண்றோம், அது ஹோமத்துல போடுறோம், அந்த இதுல என்ன நெருப்புலதான் போடுறோம். இது என்னதுன்னா இந்த உடல் வந்து பகவானுக்கு தான் சொந்தம். அப்ப பகவான் உடல் கொடுத்திருக்கார். அந்த உடல்ல எப்படி ஃபார்ம் ஆச்சு, பகவானோட கிருபையில தான் ஃபார்ம் ஆயிருக்கு. அந்த உடலையே நம்ம வந்து தகனமா வந்து பகவானுக்கே ஆஃபர் பண்றோம். அதனாலதான் சில பேர் அதுல டிபேட்டு கூட ஆயிருக்கு. இந்த ஆன்மீகத்துல இருக்கிறவன் என்ன பண்ணுவானா, தானம் எல்லாம் பண்ண மாட்டான். அங்க தானம் எல்லாம் பண்ணுவாங்க, அது பண்ண மாட்டேன். ஏன்னா பகவான் கொடுத்திருக்காரு. அதுல இருந்து நான் வந்து ஒரு கண்ணை தானம் பண்ணிட்டேன், இந்த சில பேர்ல அது பண்றாங்க இல்லையா. நானே நான் எழுதி பண்ணிருக்கேன், இல்ல பண்ணல இது வரைக்கும், பட் எழுதி கொடுத்துருக்கேன். ஆல் மை பாடி பார்ட்ஸ் கேன் பி டொனேட்டட் அப்படின்னு. பட் இந்த ஆன்மீகம் தான் வரத்துக்கு முன்னாடி எனக்கு இன்னைக்கு அதெல்லாம் அவ்வளவு பெரிய நம்பிக்கைன்னு சொல்ல முடியாது. யாருக்கும் தானமா போட்டுமே, கண்ணு காது லிவர் என்ன எவ்வளவு இருக்கு உள்ள, அவ்வளவு நம்ம எல்லாம் கோடீஸ்வரா தானே, உள்ள அவ்வளவு பார்ட்ஸ் இருக்கு, இம்பார்ட்டன்ட் பார்ட்ஸ். யாருக்கோ கிட்னி வேணுமா எடுத்துக்கிட்டோம், அந்த மாதிரி. அப்ப நம்மளோட எல்லாமே பாடி எல்லாமே பகவான் கொடுத்திருக்காரு. சின்ன வயசுல வளர்ந்துன்னு வந்திருக்கும். அதை வந்து நம்ம வந்து பகவானுக்கே ஆஃபர் பண்றோம். இந்த உயிர் வெளியில போயாச்சுன்னா கொடுக்கலாமா கொடுக்கூடாதா? ஹலோ, தானம் பண்ணலாமா கூடாதா? பண்ணலாம். ஹலோ, பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. சரி. அதுக்கு நான் ரீசன் சொல்றேன். எனக்கு வந்து ஏதோ ஒரு இதுல இது வந்து சைடு அசைட் பாயிண்ட் தான். ஏதோ அப்பெல்லாம் நான் இந்த இதுல இருக்கல, இஸ்கான்ல இருக்கல, அப்போ ஆன்மீகத்துல இருந்து இந்த பாகவதம் கேட்டிருக்கும் போது யாரும் இந்த கொஸ்டின் கேட்டா. இன் ஜெனரல் எல்லாருமே இப்ப இஸ்கான்ல கேட்கறாங்க, ஏன் கிருஷ்ணர் கருப்பு, ஏன் கிருஷ்ணர் தலையில மயில் பீடி, இதெல்லாம் கேட்கணும்னு நினைச்சுட்டே இருந்தேன். இன்னைக்கு நீங்களே கேட்டு தானம் பண்ணலாமா கூட. சில பேர் சொல்ற அது பகவான் கொடுத்ததுனால நம்ம கொடுக்கறதுக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னா, நம்மளா இருந்து நம்மளுடைய கண்ணு தானே முன்னேற்றத்துக்கு ஆகட்டும் அப்படின்னு சொல்லி நான் சொல்றேன். அவர் சொன்னது யாருன்னா, இந்த இவர் ஸ்ரீ அண்ணா இருக்கார் இல்லையா, அவர் குழந்தைலாம் வருவா. எங்க பில்டிங் மேலதான் அவ பண்ணிட்டு இருந்தா. எப்ப பாம்பேக்கு வந்தாலும் அங்கதான் தங்குவா. ரங்கனன், என்ன பேரு அவரோட, ஹரியன் ரங்கன், விஷாக்கா ஹரி சொல்றோம் இல்லையா, விஷாக்கா ஹரி. அவெல்லாம் பாம்பேக்கு வந்தா எங்களோட பழைய பில்டிங், நாட் திஸ்.
அங்க வந்து நாங்க கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருந்தோம். அவங்க வந்து மேலதான் வந்து ஒரு இது நல்ல பிராமின் ஃபேமிலியில அவ அப்படி 9 கஜம்லாம் உடுத்திண்டு அவ வந்து போறது வரைக்கும் அங்கேயே இருந்து நல்ல பிரசாதம் எல்லாம் விநியோகம் பண்ணி எல்லாம் பண்ணுவா. சோ என்ன சொல்லியிருந்தேன்னா அவளோட சொற்பொழிவுல தான் கேட்டேன். சொற்பொழிவுன்னா அவள்கிட்ட கொஸ்டின் கேட்டோன்னு அவள் சொன்னான் தானம் பண்ணலாம். ஏன்னா தானம் ஏன் பண்ணக்கூடாதுனாக்கா, இந்த உடல் கொடுத்திருக்காரு இல்லையா, இந்த உடல் கொடுக்கும் போது நிறைய நமக்கு சம்ஸ்காரங்கள் கொடுத்திருக்காராம். இது பண்ணணும், அது பண்ணணும், இந்த மாதிரி எல்லாம் இருக்கணும்னு. நம்ம பண்றோமா? இல்ல. எவ்வளவோ விஷயங்களை நம்ம நெக்லெக்ட் பண்ணிடுவோம். இந்த உடலை வந்து நம்ம சொந்த யூஸ்க்கு தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நம்ம சொந்த விருப்பம் வெறுப்பப்படி நம்ம வந்து யூஸ் பண்றோம். அப்ப நீங்க வந்து பகவான் சொன்னபடி நீங்க வந்து ஃபாலோ பண்றது இல்ல. உங்க உடல்ல வந்து உங்க இஷ்டத்துக்கு நீங்க பண்றதுனால நீங்க வந்து தானம் கொடுக்கலாம். அப்ப யாரு தானம் கொடுக்கப்படாது? பகவான் கொடுத்த அந்த விஷயங்கள் எல்லாம் கரெக்டா நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரோமா? எஸ், பகவான் கொடுத்திருக்கார். அந்த உடலை நம்ம என்னத்துக்கு உடல் கொடுத்திருக்காரு? இப்ப நம்ம நார்மலா இங்க அப்படித்தானே சொல்றோம் இல்லையா, ஹியூமன் பீங்கா பிறந்திருக்கோம்னா என்னத்துக்கு? ஏன்னா நமக்கு தான் வந்து பகவானை பத்தி உள்ள இது அறிவு நிறைய இருக்கும். நமக்கு தான் திங்க் பண்ற சக்தி இருக்கு, பேசுற சக்தி இருக்கு, பகவான் நினைக்கிற சக்தி இருக்கு. ஆனா அதையே நம்ம வந்து எவ்வளவு டைம் தான் பண்றோம்? ஏதோ பேருக்கு பண்றோம், விட்டுடுறோம். மோஸ்ட் ஆஃப் த டைம் நம்ம வந்து பகவான் ஏன்னா அப்படிதான் இருக்க முடியும். கலியுகம் அதெல்லாம் ஒரு இதுக்குதான், நமக்கு வேற வழி இல்லை. ஒரு இதுல இருக்கும், ஃபேமிலியில இருக்கோம்னா பாக்கி உள்ள விஷயங்கள்ல நமக்கு போயிடுறோம். அப்ப அந்த மாதிரி நம்ம வந்து டிவியேட் பண்ணும் போது எப்படின்னாக்கா, நம்ம வந்து நம்ம உடலை கொடுத்துருக்கிறது பகவானுக்கு சேவை பண்றதுக்கு தான். அது நம்ம பண்ணாய்க்கு இருக்கும்போது தாராளமா அப்ப நீங்க வந்து யூ ஆர் நாட் ஃபிட் ஃபார் ஒரு ஹியூமன் பீங்கோட ஃபிட்டே கிடையாது நீங்க. இருந்தாலும் ஒரு ஹியூமன் பீங் பாடியில இருக்கிறதுனால யூ கேன் டூ தானம் அப்படின்னு. இல்லாட்டா ஆன்மீகமா பாத்தீங்கன்னாக்கா பகவான் கொடுத்த உடல் அந்த பகவானுக்கு தான் அர்ப்பணம் பண்றோம். அதனால நம்மள வந்து பாடி என்ன பண்றாங்க, அப்படியே அந்த நெருப்புலயே யஜ்ஞமா, யாகம் தானம் என்ன சொல்றோமோ அப்படி வந்து நெருப்புல போடுறாங்க. அது ஒரு இது இருக்கு, அந்த ஒரு கான்செப்ட். இது ஏன் இப்படி நினைவுதான் அந்த இது பாயிண்ட். ஆண் பெண் விந்து, அப்ப இது எல்லாத்துக்கும் வந்து ஒரு அர்த்தம் இருக்கு இல்லையா? அப்ப ஒரு ஆணும் ஆச்சு பெண்ணும், நமக்கு எனி ஆக்ட் வி டு, இட் இஸ் ஆல் ஆஸ் அன் ஆஃபரிங் டு காட். அது வந்து செக்ஷுவல் இன்டர்கோர்ஸா இருக்கட்டும், அதுக்கு என்னத்துக்கு நம்ம அதெல்லாம் வச்சுக்கிறோம்? ஒரு பொழுதுபோக்குக்கு கிடையாது. ஒரு குழந்தை பிறக்கணும், அந்த குழந்தை நம்ம வம்சம் என்னது தழைக்கணும். அவ எவ்வளவு பேருக்கு தான் குழந்தை இப்படி பிறக்கிறாங்க இல்ல இல்லையா? அதனாலதான் தடை பண்றாங்களே, அதெல்லாம் மகா தப்பு. ஏன் சொல்றேன்னா பகவான் கொடுத்தது, அதுக்குன்னு அப்ப நம்ம பகவான் கொடுத்துருக்கானே பதவதான்னு பெத்துன்னு போனோம்னா அது தப்பு. ஏன்னா நம்ம அந்த மாதிரி வந்து கேடி கூட்டா நம்ம அதை பண்ணிட்டோம், அதனால குழந்தை பிறந்தது, அதனால குழந்தை பெத்துனே, அதெல்லாம் தப்பு. நம்ம என்னத்துக்கு அதை பெத்துக்கணும்? பகவானோட தியானம் பண்றதுக்கு, ஆன்மீகத்துல இருக்கிறதுதான். ஹஸ்பண்ட் ஒய்ஃபே ஒரு கல்யாண பெட்லாக்ல வந்து சேர்றாங்கனாக்கா ஆன்மீகத்துல ஒருத்தர் இன்னொருத்தருக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு. ஒருத்தர் வந்து பண்றாரு யாகம், இது என்னது யாகம் எல்லாம் பண்றாருன்னா கூட ஒரு மனைவி இருந்து அவ வந்து எல்லாம் அந்த பாக்கி உள்ள வேலையெல்லாம் பண்ண முடியாது. நிறைய ரிஷி முனிவர்களோட கதையில பார்த்தா தெரியும். முனிவர்கள்ல எல்லாம் பண்ணுவா, ஆனா அதுக்கு பக்கத்துல ஹெல்ப் பண்றாங்களே, பூவெல்லாம் தொடுத்து கொடுக்கறது, திரி போடுறது, எண்ணெய் எல்லாம் வைக்கிறது, அது இதுன்னு நிறைய பண்றாளே அந்த வைஃப். அதனாலதான் வந்து இந்த ஆண் சேர புண்ணியத்துக்கு அவளுக்கு பங்கு உண்டு. 50% இந்த ஆண் எவ்வளவு பண்றானோ 50% ஆஃப் அந்த பங்கு, அந்த நல்ல செயல் புண்ணியம் வந்து வைஃபுக்கு போகும். ஏன்னா அவதான் கூட இருந்து இதை பண்றா. அதுக்கு வேண்டிதான் கல்யாணமே பண்ணிக்கிறான். ஆனா பாவத்துக்கு கிடையாது. எகெயின் பாவம், அவன் வந்து பாவம் பண்ணா அந்த பாவத்துக்கு பங்கு கிடையாது பெண்களுக்கு. பெண்கள் தான் வைஃபுக்கு. ஆனா அவன் பண்ற புண்ணியத்துக்கு வைஃபுக்கு உண்டு. ஏன்னா அந்த வைஃபோட இது என்னது ஹெல்ப் இல்லாம அந்த ஆண் பண்ண முடியாது. சோ மெயினா அந்த காலத்துல இருந்து கல்யாணம்ல என்ன பண்றாங்கன்னா பகவானை ஃபர்ஸ்ட் ஹியூமன் பீங்கா பிறந்திருக்கும், பகவானை தியானம் பண்ணணும். அதுல இன்னும் முன்னே கிரகஸ்தாசிரம்னு வரும்போது என்னன்னாக்கா இன்னும் சேர்ந்து 2 பேருமா சேர்ந்துட்டு பண்ணணும் அந்த மாதிரி. ஏன்னா சில விஷயங்கள்லாம் பெண்களால பண்ண முடியாது. நம்மளாம் எல்லா ஹோமமும் நம்மளால எல்லாம் பண்ண முடியாது. நிறைய இதெல்லாம் நம்ம வந்து இப்போ இதெல்லாம் சொல்லுவாங்க, என்னது சிவனோட அது என்னது மறந்து விடுறதே, அந்த இதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது அப்படின்பா. எங்க வீட்டுல எல்லாம், எங்க வீடுனா ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் அதை எப்பவுமே பண்ணுவோம். அது இது வரைக்கும் தமிழ் ருத்ரம் ருத்ரம் மாதாஜி, ருத்ரம் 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 சமக்கம் இதெல்லாம் வந்து பூஜை பண்ணுவா. நிறைய அபிஷேகம் பண்ணி எல்லாம் பண்ணுவா. எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கும், அதெல்லாம் படிக்க ரொம்ப ஆனந்தமா இருக்கும், கேட்கறதுக்கு இருக்கும். லேடிஸ் சொல்லக்கூடாது அப்படின்பா. இதேதான் அந்த காயத்ரி மந்திரம் சொல்லக்கூடாதுதான். ஆனா காயத்ரி மந்திரம் மாதிரி தான் சொல்லக்கூடாது. இப்போ ரெக்கார்டு போட்டு எல்லாரும் கேட்டுன்னு இருக்கா. தட் இஸ் ஓகே, ஏன்னா ரெக்கார்டு பாட்டு மாதிரி பாடுறா. அதே போல ருத்ரம் சமக்கம் கூடிய அது சொல்ற விதம் யஜ்ஞமே இன்னும் அந்த ஒரு இது வரும். அதை கூட அப்படி கேள்வி அர்த்தம் எல்லாம் கேட்டோம்னா ரொம்ப ஃபன்னியா இருக்கும். இன்னும் குடுன்னு தான் இருக்கும் அதுல. ஆனா பகவான்கிட்ட வந்து கேட்கிற சிவன் பகவான்கிட்ட அப்படின்னு. சோ என்னன்னா அது வந்து புருஷாதான் சொல்லணும். ஏன்னா அவ சொல்ற அந்த ஸ்பீடு பார்க்கணும். அதெல்லாம் நம்ம ஏன் சொல்லக்கூடாதுன்னா அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. ஆனா இந்த காலத்துல என்னன்னாக்கா ஏன் அப்படின்னு ஒரு இது
ஃபீமேல் நாங்க மாத்திரம் பண்ணக்கூடாதோ, நாங்களும் ஈக்குவல் தானே அப்படி இப்படின்னு சொல்ற நிறைய முட்டாள்கள் இருக்கா. சொல்ற விதத்தை சொல்லக்கூடாது. நீங்க சும்மா வாய் வாழத்தையே சொல்லணும்னு பண்ண. ஏன்னா நமக்குள்ள இருக்கிற உறுப்பு எல்லாம் ரொம்ப டெண்டர், அதெல்லாம் அஃபெக்ட் ஆயிடுது. அதனாலதான் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். இல்லாட்ட வேற என்ன பாரபட்சம்? ஒரு பெண்ணு வந்து கர்ப்பம் தரிக்கிறான்னா ஆண் கர்ப்பம் தரிக்க முடியுமா? முடியாது. அதெல்லாம் அது வந்து என்ன சொல்வா, அனாட்டமி அப்படிதான் கொடுத்துருக்கா. பகவான் கொடுத்தது அப்படிதான். எல்லாத்தையும் ஈக்குவாலிட்டி அப்படின்னாக்கா அப்போ ஹஸ்பண்டை கொண்டு இது பண்ண சொல்லலாமே. பாத்திரம் தேய்க்கிறான், துணி துவைக்கிறான், எல்லாம் பண்ணுவோம். ஒரு கர்ப்பம் தரிச்சு அவன் குழந்தைய பிறக்க வைக்க முடியுமா? முடியாது. அது ஃபீமேலால தான் முடியும். சோ என்னத்துக்கு நான் சொல்ல வரேன்னா, சர்டன் திங்ஸ் நம்ம லேடிஸால பண்ண முடியாது. அப்ப ஆனா நம்ம ஆன்மீகத்துல எப்படி இருக்க முடியும்? அப்ப யூ கெட் மேரிட். மேரிட்னா என்ன அர்த்தம்? ஆன்மீகத்துல இருக்கிற அந்த புருஷன் பண்றானா கூட கூட நம்ம பண்ணும்போது என்ன, அந்த புண்ணியம் நமக்கும் வரும். கூட கூட பண்ணும்போது அந்த புண்ணியம் நமக்கும் வரும். நமக்கு எவ்வளவு முடியுமோ அதுவும் நம்ம பண்ணலாம். சோ அந்த மாதிரி பண்ணும்போது என்ன, யூ ஆர் ஆல்சோ இன்டு ஸ்பிரிச்சுவல். அதுக்கு வேண்டிதான் கல்யாணத்தை பண்ணி வைக்கிறாளே தவிர, நாட் ஃபார் ஒரு பிளஷர், ஒரு என்ன சென்ஸ் பிளஷர், கண்ணால பார்த்து நல்ல நம்ம என்னெல்லாம் சென்ஸ் இருக்கும் அதை வந்து விருத்திப்படுத்திட்டு அதை நல்லா சந்தோஷப்படுத்துறதுக்கு பண்ணவே இல்லை. அதுக்கும் ஒரு குழந்தையும் பிறக்கணும் இல்லையா? அவ 2 பேரும் இந்த மாதிரி இருக்கிறதுக்கு ஒரு குழந்தையும் பிறக்கணும். இப்ப இந்த ஐஸ்வர்யா மாதாஜி காத்தால வந்து பார்க்கும்போது பார்க்கணும், அந்த குழந்தையெல்லாம் ஒண்ணு ஓடுறது. அது பிறந்து அது எங்கேயாவது ஊர்லதான் இருந்துருந்தாங்க. அப்போ இப்ப இங்கே வளர்றது. அது காலையில காத்தால 4 மணிக்கு என்னன்ட்டு மங்களார்த்தி அது பாக்குறது. நமக்கு ஏந்துக்கிறதுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு. அந்த குழந்தை கொஞ்சம் ஒரு 2 மாசம் முன்னாடி தூங்கிட்டு இருந்தது, தோல்ல போட்டிருந்தா. இப்ப தூங்குறது இல்ல. அது 1.5 வயசு 1.25 ஆயிடுத்து. 1.25 வயசுல அது முடிச்சுட்டு கேன்னு சத்தம் போட்டு இருக்கு. பாகவதம் சொல்லி கொடுக்குறாரு கேங்கு. அது புரியாதே. இன்னும் 2 இயர்ஸ் பாருங்க, அது பாகவதம் எல்லாம் நல்லா படிச்சு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்துடும். ஏன்னா அதே அட்மாஸ்பியர்லயே அது சுத்தி. குழந்தைன்னா அந்த மாதிரி குழந்தைய பெற்றுக்கணும். எப்படி? அதுக்கு வந்து இந்த சம்ஸ்காரம் எல்லாம் சொல்லி கொடுத்து. சோ இது வந்து என்னன்னாக்கா, அதான் அந்த பிந்து எல்லாம் படிக்கணும். இந்த ஃபர்ஸ்ட் எனக்கு புரியலைன்னா அந்த ஒரு நாளைக்கு எது ஒரு ஸ்ட்ரைக்கா எடுத்துக்கோ, இதுவா இருக்குமோ அப்படின்னு. அப்புறம் தர்ணேஸ்வரி மாதாஜி இதெல்லாம் சொல்லல. இப்ப நானே உங்ககிட்ட சொல்லணும். இது 2-3-4 நாள் இருக்கும் சொல்லணும். ஒரு நாளைக்கு உங்க கிளாஸ்ல இதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். 8th சாப்டர்ல இது வந்தோடனே இது வந்து என்ன கத்தா உபநிஷதா ஏதோ ஒரு உபநிஷத் சொல்லிட்டு, அப்ப எனக்கு புரியல. நான் உங்ககிட்ட சொன்னேன், இது வந்து தர்ணேஸ்வரி மாதாஜிட்ட கேட்கிறேன். அன்னைக்கு வந்தாங்க, இதெல்லாம் சொன்னாங்க. அந்த டாபிக் வரும்போது அவங்களுக்கு நேரம் எடுத்து இல்ல எனக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இன்னொரு நாளைக்கு வரேன்னு சொல்லியிருக்கான். ஆனா நான் இதை இன்னும் டிஸ்கஸ் பண்ணல மாதாஜிட்ட. மாதாஜி என்ன புரிஞ்சுனாங்களோ அது மாதாஜி ஒரு நாளைக்கு கிளாஸ் எடுக்க வருவாங்க, புரிஞ்சுக்கலாங்க. சோ இதுதான் நம்ம என்னன்னா ஆன்மீகத்துல எல்லாமே வந்து பகவானுக்கு ஆஃபர் பண்றவள் தான். அது செக்ஷுவல் இன்டர் கோர்ஸா இருக்கட்டும். ஏன்னா அது பண்ணி என்ன, நமக்கு புலன் இன்பத்துக்கு வேண்டி நம்ம பண்றது கிடையாது. இதனால ஒரு குழந்தை பிறக்கணும். ஒரு குழந்தை பிறந்தாச்சா திரும்பி புலன் இன்பம் நம்ம சேர மாட்டோம். ஏன்னா நமக்கு எல்லாமே பகவானுக்கு வேண்டிதான் நம்ம அர்ப்பணம் பண்ணும்போது இட் இஸ் தட் வே. அந்த வேர்ல்ட் டாபிக் இதை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல, இந்த டாபிக் நான் சொல்லுவேன் அப்படின்னு. எனிவே சோ என்னது, கிருஷ்ண உணர்வில் பக்தி தொண்டின் தளத்திற்கு முன்னேற்றம் அடைவதற்கு அவர்களுக்கும் வாய்ப்பு வழங்கப்படுகின்றது. பரமாத்மாவினை தியானத்தின் மூலம் கண்டறிய முயலும் தூய உணர்வுடைய சில மக்கள் தான் இது தியானத்தை பண்றாங்கன்னா இதெல்லாம் வந்து விவாதம். யாரு? அத்வைதிக் பிரின்சிபல். ஏன்னா தியானம் பண்ணி they try to merge with the Lord. நம்ம வந்து தியானம் பண்ணலாம். எப்படி? பகவான் நினைத்து ஜப்பாலாம் பண்ணிட்டு ஆனா தொட்டு புரியும். நம்ம பேசிக் துவைதா பிலாசபி, இஸ்கான்ல துவைதா பிலாசபின்னு என்னன்னாக்கா, கடவுள் வேற, நாம வேற. நாம வந்து கடவுளுக்கு தொண்டு புரியணும். நம்ம வந்து ஒரு சர்வெண்ட், we are the servitor of the Lord. இதுதான் நமக்கு பிரின்சிபல். சோ நம்மளும் தியானம் பண்ணலாம். ஆனா தியானத்துல என்ன பண்ணணும்? பகவான் கடவுள் இருக்கார், கடவுளுக்கு நான் சேவகனா இருக்கணும். எல்லாம் அவங்களோட தியானம்னா எப்படின்னா they get merged with the Lord. அப்படி அந்த இதுலதான் அவங்க பண்ணுவாங்க. அதனால அவங்க வந்து ஆன்மீகத்துலதான் இருக்காங்க அப்படின்னு. பரமாத்மனை தியானத்தின் மூலம் கண்டறிய முயலும் தூய உணர்வுடைய சில மக்கள் தமக்குள் பரமாத்மாவை கண்டவுடன் திவ்யமான தளத்தில் நிலை பெறுகின்றனர் என்று இங்கே கூறப்பட்டுள்ளது. அதுபோலவே ஞானத்தை விருத்தி செய்வதன் மூலம் ஞானத்தை எப்படி விருத்தி செய்ய முடியும்? இந்த மாதிரி கிளாஸஸ் அட்டென்ட் பண்ணி புரிஞ்சுக்கணும். சோ ஞானத்தை விருத்தி மாதாஜி சொன்னாங்க, கீதா மாதாஜில எழுதி எடுத்து இப்ப சொன்னாங்க. திரும்பி வரும். ஏன்னா இது மறந்துடும். திரும்பி ஞானேந்திரியம் என்ன, கர்மேந்திரியம் என்ன மறந்து போகும். திரும்பி அதை வந்து ஒரு டைம் இது வரும்போது யாரா வேறொருத்தர் வந்து ரெடியா வச்சுங்கோ. இனிமே உள்ள கிளாஸ்ல அது வந்துட்டே இருக்கும். அப்ப நம்ம வந்து நானே இங்க தேடின்னு தான் இருந்தேன். நிறைய பேப்பர் இங்க குமிச்சு வச்சிருக்கேன். ஒரு கிளாஸ் ஏதாவது எழுதிட்டே இருப்பேன். இங்க இருக்கும். சோ அதை வந்து ரெடியா நம்ம வச்சுக்கலாம். ரெடி ரெக்கனர் மாதிரி வச்சுக்கிட்டோம்னா அந்த டாபிக் அப்ப நம்ம ஊறி போயிடும். ஆனா நம்ம அந்த தளத்துல இல்லை இருந்தாலும் அதை புரிஞ்சுக்கிறதுல தப்பு கிடையாது. நம்ம வந்து பக்தி தான் நம்மளோட மெயின்.
ஓகே, அப்போ வந்து பரமாத்மாவை கண்டவுடன் திவ்யமான தளத்தில் நிலை பெறுகின்றனர் என்று இங்கே கூறப்பட்டுள்ளது. அது போலவே ஞானத்தை விருத்தி செய்வதன் மூலம் சிலர் பரமாத்மாவை புரிந்து கொள்ள முயல்கின்றனர். வேறு சிலர் ஹட்ட யோகா, அதான் சொன்னேன் நிறைய இருக்கு. நம்ம ஹட்ட யோகா வேற என்னது, இந்த ஐயங்கார் அவரோட ஏதோ ஒரு யோகா இருக்கு. அப்புறம் வேற என்ன யோகா நான் படிச்சேன், ஒரு யோகா அதுதான் புனால ஐயங்கார் யோகா. புனா என்ன யோகா? புனால யோகா சொல்லி தர்றாரு. இல்ல அதான் என்ன யோகா பேரு சொல்லுவோம். இல்ல தெரியல, அந்த பேரு தான் நான் மறந்துட்டேன். அந்த யோகா எல்லாம் படிச்சேன். அப்ப எல்லாம் தெரியாது எனக்கு. யங் ஏஜ் 25, 27 வயசுல படிக்கும்போது இதுதான் யோகாவா, சரி பிராணாயாமா அப்படி அதுல இருந்து நம்ம எல்லாம் ஆரம்பிக்கிறோம் இல்லையா. சோ அந்த மாதிரி எல்லாம் படிச்சது. எனிவே, சோ அது அந்த மாதிரி ஹட்ட யோகா. இப்போ இதுல வந்து தட் இஸ் ஒன் ஆஃப் த யோகாஸ். சோ ஞானத்தை விருத்தி செய்வதன் மூலம் சிலர் பரமாத்மாவை புரிந்து கொள்ள முயல்கிறார். வேறு சிலர் ஹட்ட யோகா பயிற்சியின் மூலம் பரமபுருஷ பகவானை குழந்தைத்தனமான செயல்களினால் திருப்தி செய்ய முயல்கின்றனர். ஏன் குழந்தைத்தனம்னா, அவருக்கு இன்னும் அறிவு பத்தலை. அவன் நினைக்கிற இந்த மாதிரி யோகா பண்ணி அவன் அது பிசிக்கல் எக்ஸசைஸ் மாதிரி ஆயிடும். அது அவளுக்கு இன்னும் புரியறது இல்லை. ஆனா யாரெல்லாம் பகவத்கீதா படிக்கிறவளோ அவ வந்து யோகா பக்கம் திரும்பி பார்க்க மாட்டான். ஏன்னா இது வந்து தியானம் வேணும். இந்த யோகால தியானத்தோட பண்றா தாராளமா நம்ம பண்ணலாம். நான் வந்து இப்போ சக்கராசன் பண்றேன். இன்னைக்கு கூட இந்த யார் ஸ்ரீபிரியா மாதாஜி சொன்னேன், போயிட்டாங்களா ஸ்ரீபிரியா மாதாஜி? போயிட்டா. ஐயோ நிறைய இன்னைக்கு பேஷண்ட் இருந்தோம். நானே யோகா எல்லாம் பண்ணிட்டு தான் இருந்தேன். ஆனா என்னது, சக்கராசன் எல்லாம் பண்ண முடிஞ்சது. அடுத்த சக்கராசன், அந்த சக்கராசன் எல்லாம் பண்ணிருந்தேன். இப்போ ஒண்ணும் முடியறது. ஏன்னா விட்டு போயிட்டேன். ஏன்னா பிசிக் நம்ம வந்து அப்போ வளைஞ்சது, உடம்பு நல்லா வளைஞ்சுன்றது. பிராக்டிஸ் பண்ண பண்ண வளையும். இப்போ பண்றது இல்ல, வளையறதுன்னு இல்லை. சோ இதுல இருந்தது வளைய முடியறது இல்லையா, இன்னும் வளைய முடியறது இல்லையா, அப்படி இப்படி பண்ணும்போது கான்சென்ட்ரேஷன் அதுலதான் போகுமே தவிர தியானத்துல போகாது. சோ அது வந்து குழந்தைத்தனமான செயல்கள். யோகா எல்லாமே குழந்தைத்தனமான செயல்கள். அதுலயும் வந்து முதிர்ச்சி பெற்று பண்றவங்க இருக்காங்க. ஆனா நம்மள மாதிரி உள்ளவங்களுக்கு அதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும். நம்ம வந்து அது will be like a physical exercise. அப்படி அதை மாதிரில பண்ணி திருப்தி செய்ய முயல்கின்றார்கள். எஸ். பெரிய ஒரு இது. இப்ப 5:30 மணி ஆயிடுச்சு, சாரி. அடுத்தது யாரு மாதாஜி? கீதா மாதாஜி தானே இப்ப படிச்சா? ஜானி மாதாஜியா? இல்ல ஜெயந்தி மாதாஜி. ஜானி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜானி மாதாஜி படிங்க. हरे कृष्णा माताजी। படிங்க. अन्येत्वेवम् अजानन्त श्रुत्वान्येभ्य उपासते तेऽपि साधिता तरन्त्येव मृत्युं श्रुतिपरायणाः अन्ये பிறர் தூ ஆனால் ஏவம் இவ்வாறு அஜானந்த ஆன்மீக அறிவு இன்றி ஸ்ருத்வா கேட்பதால் அந்யேபிய பிறரிடமிருந்து உபாசத்தை வழிபட தொடங்குகின்றனர். தே அவர்கள் அப்பி கூட மேலும் அதிதரந்தி கடக்கின்றனர். ஏவ நிச்சயமாக மிருத்யும் மரணத்தின் வழி ஸ்ருதி பாராயணா கேட்கும் முறையில் விருப்பமுற்று வேறு சிலர் ஆன்மீக ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதிலும் பிறரிடமிருந்து முழுமுதற் கடவுளை பற்றி கேட்டதன் அடிப்படையில் அவரை வழிபட தொடங்குகின்றனர். அதிகாரிகளிடமிருந்து கேட்பதற்காக தங்களிடம் இயல்பான காரணத்தால் அவர்களும் பிறப்பு இறப்பின் வழியினை கடந்து செல்கின்றனர். பொருளுரை. இந்த ஸ்லோகம் குறிப்பாக நவீன சமுதாயத்திற்கு மிகவும் ஏற்றதாகும். ஏனெனில் நவீன சமுதாயத்தில் ஆன்மீக விஷயங்களை பற்றி கல்வி எங்கும் இல்லை. மக்களில் சிலர் நாத்திகர்களாக இறைவனை பற்றி அறிவது அசாத்தியம் என்று எண்ணுபவர்களாக அல்லது தத்துவவாதிகளாக கூட இருக்கலாம். ஆனால் உண்மையில் தத்துவத்தை பற்றி எந்த அறிவும் அவர்களிடம் இல்லை. சாதாரண மனிதனை பொறுத்தவரையில் அவன் நல்ல ஆத்மாவாக இருந்தால் செவியுறுதல் என்னும் வழிமுறையின் மூலம் முன்னேற்றம் அடைவதற்காக வாய்ப்பு அவனுக்கு உள்ளது. செவியுறுதல் முறை மிகவும் முக்கியமானது. நவீன உலகில் கிருஷ்ண உணர்வை பிரசாரம் செய்த பகவான் சைத்தன்யர் கேட்பதற்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுத்தார். ஏனெனில் அதிகாரம் பொருந்திய நபர்களிடமிருந்து கேட்பதாலேயே சாதாரண மனிதன் ஏற்றமடைந்து விட முடியும். அதிலும் குறிப்பாக பகவான் சைத்தன்யர் உபதேசித்தபடி ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே என்னும் தெய்வீக சப்தத்தை கேட்க வேண்டும். எனவே தன்னை உணர்ந்த ஆத்மாக்களிடமிருந்து கேட்டு அறிவதற்கான நல்வாய்ப்பை எல்லா மனிதர்களும் பயன்படுத்தி கொண்டு படிப்படியாக அனைத்தையும் புரிந்து கொள்ள வேண்டும் என கூறப்படுகின்றது. அதன் பிறகு பகவானது வழிபாடு சந்தேகமின்றி நடைபெறும். தனது நிலைமை மாற்றிக்கொள்ள வேண்டிய அவசியம் இந்த யுகத்தில் எவருக்கும் இல்லை என்றும், ஆனால் பூரண உண்மையினை கற்பனை
ஆய்வுகளின் மூலம் புரிந்து கொள்வதற்கான முயற்சியினை விட்டொழிக்க வேண்டும் என்றும் பகவான் சைத்தன்யர் கூறியுள்ளார். முழுமுதற் கடவுளை பற்றிய ஞானம் எவரிடம் உள்ளதோ அவரது தொண்டனாக ஆவதற்கு ஒருவன் கற்றுக்கொள்ள வேண்டும். தூய பக்தரிடம் அடைக்கலம் கொண்டு தன்னுணர்வை பற்றி அவரிடமிருந்து கேட்டு அவரது அடிச்சுவடரை பின்பற்றி கற்றும் அளவிற்கு ஒருவன் அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் அவன் படிப்படியாக தூய பக்தனின் தளத்திற்கு உயர்த்தப்படுவான். இந்த ஸ்லோகத்தில் செவியுறுதல் என்னும் வழிமுறை பலமாக பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இது மிகவும் பொருந்தக்கூடியதாகும். ஒரு சாதாரண மனிதன் பெரும்பாலும் பெயரளவு தத்துவவாதிகளை போன்று திறனுடையவனாக இல்லாமல் இருந்தாலும் அங்கீகரிக்கப்பட்ட நபரிடமிருந்து நம்பிக்கையுடன் செவியுறுதல் அவனுக்கு உதவி அமையும். அதன் மூலம் அவன் ஜட வாழ்க்கையினை தாண்டி முழுமுதற் கடவுளின் திருநாட்டிற்கு திரும்பி செல்ல முடியும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நவவித பக்தியில அதான் கேட்டல், செவியுறுத்தல், அதான் இம்பார்ட்டன்ட். ஃபர்ஸ்ட் அந்த மாதிரிதான் படிக்கணும். ஓகே. இன்னும் வேறு சிலர் எப்படி இருக்காங்க? ஆன்மீக ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதிலும் பிறரிடமிருந்து முழுமுதற் கடவுளை பற்றி கேட்டதன் அடிப்படையில் அவரை வழிபட தொடங்குகின்றனர். சில பேர் எப்படி இந்த அந்த ஒரு இது நாராயணத்துல வந்து பேர் மறந்து இன்னும் பேர்லாம் மறக்கிறது இப்போ பரவாயில்ல. ஃபுல் ஒரு யாரா நாராயணி நம்ம இதுல படிச்சிருக்கலாம் தெரியும். நாராயணியம்மா மாதாஜி? வீட்டுல யாரும் இல்லைன்னா நான் தானே. சாரி. என்ன மாதாஜி, நாராயணியத்துல அந்த அந்த இது கபிலர் அவ அம்மாக்கு உபதேசம் சொல்றாரு. இப்ப நினைவு வந்துருக்கு கபிலர்னு. கபிலோபாக்கியானம். ஆமா, கபிலோபாக்கியானம். தேவஹூதியா? எஸ். அந்த மாதிரி இப்ப தேவஹூதி என்னது அம்மா தான் இருந்தாலும் எப்படி அவ வந்து கேட்டு படிச்சுக்கிறா. ஏன்னா பிறந்த குழந்தை எப்படி ஆன்மீகத்துல அவ்வளவு நல்ல பகவானோட அவதாரமா இருந்ததுனால அவ கேட்டுக்கிறா. தேவஹூதியோட அந்த ஃபுல் சாப்டரே இருக்கு இல்லையா? அந்த மாதிரி அதே போலதான் நம்ம முருகனோட இருக்கு இல்லையா? முருகரோட என்ன இடம் மாதாஜி சிவனுக்கே உபதேசம் பண்ணாரே. நிறைய இதுல நம்ம அந்த மாதிரி எல்லாம் ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். சுவாமிமலை. எஸ். இதெல்லாம் நான் கேட்ட ஞானம் தான், நான் போனது கிடையாது. பட் அதை ரீகலெக்ட் பண்ண பாக்குறேன். ஓகே. இப்ப என்னது, வேறு சிலர் ஆன்மீக ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதில் அவருக்கு சொந்தமா ஆன்மீகத்துல அனுபவம் கிடையாது. ஆனா என்ன பண்றா, யாராவது எடுத்து சொல்லும்போது ஓ அப்படியான்னு கேட்டுக்கிறா. அப்சர்வ் டோட்டலி அவ வந்து அப்படி கன்வின்ஸ் ஆயிடுறா. ஓஹோ இப்படியா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சு அந்த மாதிரி தெரிஞ்சு பழகலாம். ஏன்னா வீட்டுல அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் இல்லை, நமக்கு அந்த சூழ்நிலை இல்லை. ஆனா நம்ம இப்போ ஏதோ ஒரு இதுல வந்துட்டோம், நம்ம ஒரு சத் சங்கத்தை வந்துட்டோம், சொல்றாங்க, அது கேட்டு அப்படியும் பக்தி வந்து வளருது. பிறரிடமிருந்து முழுமுதற் கடவுளை பற்றி கேட்டதன் அடிப்படையில் அவரை வழிபட தொடங்குகின்றனர். அதிகாரிகளிடமிருந்து கேட்பதற்கான தங்களது இயல்பின் காரணத்தால் அவர்களுக்கு பிறப்பு இறப்பின் வழியினை கடந்து செல்கின்றனர். அப்ப அந்த மாதிரி உள்ளவாள் என்னது, இந்த திரும்பி இந்த சூழல் என்னது பிறப்பு இறப்புங்கிற சூழல்ல இருந்து அவளும் வெளியில வந்துருவா. ஏன்னா அதிகாரம், அதுவும் யாரோ சொன்னான்னு கிடையாது, கரெக்டான ஒரு அதிகாரம் இருக்கு அவ கிட்ட சொல்றது. ஏன்னா அவ வந்து படிச்சது ஒரு ஞானி, உடனே ஞானிட்டே இருந்து படிக்கிறா போல. அந்த மாதிரி இருக்கும். இப்ப நம்ம பிரபுபாதாவுடைய அவரோட புக்ஸ் எல்லாம் படிக்கும் போது இன்னும் நல்லா நமக்கு நாலேஜ். ஏன்னா அவெல்லாம் நல்ல சிறந்த பக்தர்களா இருந்து அவ அந்த மாதிரி லைஃப் லீட் பண்ணியிருக்கா, அதனால நமக்கு தெரியும்.
ஓகே, இப்பதான் குறிப்பாக நவீன சமுதாயத்திற்கு மிகவும் ஏற்றதாகும். ஏனெனில் நவீன சமுதாயத்தில் கரண்ட் இப்போத்த பொசிஷன்ல எப்படின்னா ஆன்மீக விஷயங்களை பற்றிய கல்வி எங்கும் இல்லை. எங்க பார்த்தாலும் இங்கிலீஷ் தான் எல்லாமே நம்ம படிச்சுட்டு இருக்கோம். நம்ம கண்ட்ரில யோகா இருக்கு, கிருஷ்ணன் நம்ம இதுல கண்ட்ரில பிறந்திருக்காரு, எல்லாருக்கும் ஒரு புண்ணிய பூமி என்ன, புண்ணிய நதி என்னன்னு எல்லாருக்கும். இருந்தாலும் நம்ம இதுல அவ்வளவு கம்பல்ஷன் பண்ண முடியாது. வேற நெதர்லாண்ட்ஸ்ல எல்லாம் கம்பல்சரி ஒரு சப்ஜெக்ட் பகவத்கீதா படிக்கணும். சான்ஸ்கிரிட் தெரியுமா அவளுக்கு? தெரியாது. இல்ல இங்கிலீஷ் ஹிந்தி இல்ல அவளோட டச் லாங்குவேஜ்ல அவ படிக்கிறா பகவத்கீதா. கிருஷ்ணர் நம்ம நினைக்கிறோம் கிருஷ்ணன் நம்ம ஊர் நம்ம இதுல இருப்பார். பட் இங்க கம்பல்ஷன் பண்றது இல்ல. நம்ம இப்ப படிக்கிறது எல்லாமே இங்கிலீஷ் படிப்பு தான். அப்ப இங்கிலீஷ் படிச்சாதான், அப்ப அதுல வேற நமக்கு அந்த ஒரு தற்பெருமை, இங்கிலீஷ்ல படிச்சாதான் இவன் வந்து ரொம்ப அறிவாளி, அது ஒரு நமக்கு ஒரு பிரமையில இருக்கும். நமக்கு அது வேற தப்பு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. இதுல பாப்பேன்னா அதுலயே ஐ வாஸ் இம்ப்ரெஸ்ட். இந்த முன்னாடி எல்லாம் இந்த டிவில எல்லாம் இது போடுவான், என்னது பியூட்டி பேஜன் கூட இதெல்லாம் காட்டுவா இல்லையா. ஃபாரின்ல அந்த ஜெர்மனி அதெல்லாம் பார்க்கறது அழகா இருப்பாங்க பாக்குறதுக்கு. ஆனா அவங்க பேசுறது இங்கிலீஷே தெரியாது அவங்களுக்கு. இங்கிலீஷ் தெரியாம அவங்க லாங்குவேஜ்ல தான் பேசுவா. அவங்க வந்து மொழிபெயர்ப்பு பண்றதுக்கு இருப்பா. ஆனா நம்ம கண்ட்ரில என்னன்னா, ஐயோ இங்கிலீஷ் தெரியலையா, அப்ப எனக்கு ஒண்ணுமே தெரியாது. ஏன் அழகா பெருமையா நம்ம பாஷையில சொல்றதுக்கு ஏன் அவ்வளவு இது கிடையாது அவளுக்கு? நம்ம இந்தியால பார்த்தா அவ்வளவு லாங்குவேஜஸ் இருக்கு. ஆனா சொந்த லாங்குவேஜ் பேசுறதுக்கு அவ்வளவு அவளுக்கு வந்து ஒரு இது வெக்கமா, அது என்ன தெரியாது. அந்த மாதிரி இல்லாம அதான் ஏதோ நவீன போட்டுக்கேன். நவீன இதெல்லாம் தான் ப்ராப்ளம். ஏனெனில் நவீன சமுதாயத்தில் ஆன்மீக விஷயங்களை பற்றி கல்வி எங்கும் இல்லை. மக்களில் சிலர் நாத்திகர்களாக இறைவனை பற்றி அறிவது அசாத்தியம் என்று எண்ணுபவர்களாக அல்லது தத்துவவாதிகளாக கூட இருக்கலாம். ஆனால் உண்மையில் தத்துவத்தை பற்றிய எந்த அறிவும் அவர்களிடம் இல்லை. தத்துவம் பேசுறதுக்கு நல்லா இருக்கும். ஒரு ஆர்குமெண்ட், சில பேருக்கு ரொம்ப ஆர்கியூ பண்ண பிடிக்கும். டிபேட் எல்லாம் இப்ப நம்ம அந்த நியூஸ் சேனல் எல்லாம் பார்த்தா டிபேட் இருக்கும். டிபேட் பண்ணவே சொல்லிட்டு பண்ணுவா. அவளுக்கே என்ன நடக்கிறதுன்னு தெரியாது, ஆனா டிபேட் பண்ணுவான். எனக்கு நல்லா பேச தெரியும். அவன் ஒண்ணு சொன்னா நான் வந்து ஒரு சொல்லுவேன், ஒரு சென்டென்ஸ் கொடுப்பேன், அவனை மடக்கணும், அந்த ஒரு எண்ணத்துலதான் பேசுவாங்களே தவிர ஃபேக்ட் என்னன்னு புரிஞ்சுன்னு பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரிதான் இப்போத்த நவீன உலகம் அப்படிதான் இருக்கு. அப்ப அவங்களுக்கு ஒண்ணும் தெரியாது, தத்துவம் எல்லாம் ஒண்ணும் தெரியாது. இருந்தாலும் அவங்களுக்கு உண்மையில் தத்துவத்தை பற்றி எந்த அறிவும் அவர்களிடம் இல்லை. அதனாலும் எல்லாம் தெரிஞ்சா போல பேசுவாங்க. சாதாரண மனிதனை பொறுத்தவரையில் அவன் நல்ல ஆத்மாவாக இருந்தால் கேட்டல் என்னும் வழிமுறையின் மூலம் முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்பு அவனுக்கு உள்ளது. நல்ல ஒரு ஆத்மா இருந்தா என்ன பண்ணணும்? காதால கேட்கணும். முதல்ல வந்து இந்த ஆர்குமெண்ட் எல்லாம் பண்றதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் இந்த டிபேட்டுக்கு எல்லாம் போறதுக்கு முன்னாடி என்னதான் சொல்றான் முதல்ல கேட்கணும். அதனாலதான் சிரவணம் கீர்த்தனம் சொல்றோம் இல்லையா. ஃபர்ஸ்ட் சிரவணம் கீர்த்தனம் ஸ்மரணம், அப்புறம் தான் எல்லாமே பாதசேவனம் எல்லாம் அதுல வருது. கடைசியில ஆத்ம நிவேதனம் ஃபர்ஸ்ட் காதால. அதனால நம்ம ஜபத்துல என்ன சொல்றோம்? ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஜபம் பண்றோம், வாயில கீர்த்தனம் சொல்றோம். அது என்ன பண்றோம்? கேட்கிறோம். அதனாலதான் வந்து ரொம்ப லவுடா சொல்லக்கூடாது. பக்கத்துக்காரனுக்கு எல்லாம் கேட்கவே வேண்டாம். நம்ம ஜபம் பண்றது ஆனா மனசுலயும் சொல்லக்கூடாது. நம்ம வாயால சொல்லணும். அந்த சொல்லு வந்து நம்ம கேட்கணும். அந்த வகையதான் நம்ம வந்து ஜபா பண்ணணும். சோ இது சிரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், இந்த மூணும் வந்து ஜபால வந்துடும். அதனால ஜபாக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குது. நாட் ஒன்லி திஸ், தேர் ஆர் மெனி திங்ஸ். நியூரோ சயின்டிஸ்ட் எல்லாம் கூட ப்ரூவ் பண்ணிருக்காங்க. ஜப்பாவோட அந்த ப்ரீ வைப்ரேஷன் இருந்து அது வந்து அவ்வளவு என்னது கோமா பேஷண்ட் எல்லாம் கூட ஒரு மாதிரி அதிர்வுகள் எல்லாம் வருது, அவங்களுக்கு கூட கொஞ்சம் சேஞ்சஸ் தெரியறது அப்படின்னு சொல்லிட்டு அவெல்லாம் சொல்லியிருக்கா. இதெல்லாம் 18 days கோர்ஸ்ல வருது நம்ம மாதாஜி. அதனாலதான் நான் சொல்றேன் 18 days கோர்ஸ்ல அந்த ஸ்லைடே எடுத்து காட்டுறாங்க. வீடியோலாம் இல்ல, ஸ்லைடு கொடுத்துருக்கேன். இந்த நெதர்லாண்ட்ஸோட இது ஸ்லைடு, இதெல்லாம் கிட்ஸ் கிளாஸ்லயே இதெல்லாம் கொடுத்துருக்கா. தட்ஸ் வை ஐ கேம் டு நோ. ஹரே கிருஷ்ணா. சோ வந்து மக்களில் சில வேற எங்க போயிட்டேன். அவன் நல்ல ஆத்மாவாக இருந்தால், எல்லாரும் ஆத்மாவும் நல்ல ஆத்மாதான். ஆனா என்னது பிடிவாதம் படிச்சு நான் வந்து காதால கேட்க மாட்டேன், நான் சொல்றத சொல்லிட்டே இருப்பேன், அந்த மாதிரி இருக்கிறவங்க விட்டுட்டு அவன் என்னது ஃபர்ஸ்ட் கேட்கணும். கேட்டல் என்னும் வழிமுறையின் மூலம் முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்பு அவனுக்கு உள்ளது. கேட்டல் முறை மிகவும் முக்கியமானதாகும். முதல்ல காது கொடுத்து கேட்கணும். இப்ப கிருஷ்ணாவே அதை ப்ரூவ் பண்ணி காட்டிட்டார் இல்லையா. ஃபர்ஸ்ட் சாப்டர்ல என்னது, அவன் தான் பேசினான். யாரு? அர்ஜுனன் தான் பேசி, ஐயோ அங்க இப்படி இருக்கு, நான் எப்படி இது பண்ணுவேன். அவர் பேசாம கேட்டுட்டு தான் இருந்தார். முதல்ல கேட்கணும். நல்லா அவனை பேச விட்டு கேட்ட அப்புறம் தான் செகண்ட் சாப்டர்ல 11th வேர்ஸ்ல பகவான் வந்து அறிகுறியை கூற ஆரம்பிச்சார். நம்ம பகவத்கீதா அங்கேதான் ஆரம்பம் வருது. ஆனா ஃபர்ஸ்ட் சாப்டர்ல எவ்வளவு ஸ்லோகம் இருக்கு. அப்படி ஸ்லோகத்துல வந்து எல்லாம் வந்து மோஸ்ட்லி அர்ஜுனன் தான் பேசியிருக்கான். அப்ப முதல்ல கேட்கணும். கிருஷ்ணரே அந்த மாதிரிதான் பண்ணியிருக்காரு. அப்ப அதை வந்து ஃபாலோ பண்ணாங்க. இப்ப யாராவது நம்ம வீட்டுல யாராவது வந்து ஒண்ணு சொல்றா அப்படின்னா இல்ல அப்படி இல்லைன்னு சொல்லிட்டு நம்மளோட இது ஆரம்பிக்க கூடாது. ஏன்னா நான் எனக்கே சொல்றேன், அதோட போன் வந்து நான் தான் நிறைய பேசுவேன். அப்ப நானே தெரிஞ்சுப்பேன், ஐயோ என்ன பண்றேன், நான் முதல்ல கேட்டுக்கணும் அவன் என்ன சொல்றா அப்படின்னு. ஓகே, கேட்டல் முறை மிகவும் முக்கியமானதாகும். நவீன உலகில் கிருஷ்ண உணர்வை பிரச்சாரம் செய்த
பகவான் சைத்தன்யர் கேட்பதற்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுத்தார். ஏனெனில் அதிகாரம் பொருந்திய நபர்களிடமிருந்து கேட்பதாலேயே சாதாரண மனிதன் முன்னேற்றம் அடைந்து விட முடியும். அதிலும் குறிப்பாக பகவான் சைத்தன்யர் உபதேசித்தபடி ஹரே கிருஷ்ண நாம ஜபம், ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே எனும் தெய்வீக சப்தத்தை கேட்க வேண்டும். இது பிரபுபாதர் சொல்லல. பிரபுபாதர் இஸ் ஃபாலோயிங் ஹிஸ் குரு சித்தாந்த சரஸ்வதி சுவாமி. அவருடைய குரு. அப்ப சைத்தன்யர் எங்க ஆரம்பிச்சார்? 500 இயர்ஸ் முன்னாடி அவர் ஆரம்பிச்சது. 550 இயர்ஸ் முன்னாடி அவர் இந்த உலகத்துல பிறந்து பகவானுடைய அந்த அம்சங்களா கிருஷ்ணரோட இதுவும் அண்ட் ராதா, கிருஷ்ணா அண்ட் ராதாவோட ஃபுல் பொட்டன்சி அவர்கிட்ட இருந்து அவர் உணரணும். ராதாராணி எப்படி என்ன லவ் பண்ணினா, அவ அந்த விரக தாபத்துல எப்படி இருந்தா, அது எனக்கு உணரணும்னு சொல்லிட்டு சைத்தன்ய ரூபத்துல வந்து அவர் வந்து அதை அனுபவிச்சார். ஏன்னா அவரோட மேனி எல்லாமே ராதாராணி மாதிரி இருக்குமா, நல்ல கோல்டன் கலர்ல. ஆனா எல்லாம் அவரோட பண்ற செயல் எல்லாமே கிருஷ்ணர் மாதிரி. அவ்வளவு ஆன்மீகத்துல அப்படி இருந்தார் அப்படின்னு. சோ அவர் தான் அது வந்து இந்த ஜபமே அவர் ஆரம்பித்தார். அப்புறம் தான் ஜகாய் மத இதெல்லாம் ஸ்டோரி நம்ம பார்த்தோமே. அப்புறம் அவருக்கு ஃபாலோவர்ஸ் எல்லாம் வந்தார், நித்யானந்த பிரபு எல்லாம் வந்தாரு. அவர் நிறைய ஃபாலோவர்ஸ் இந்த மாதிரி எல்லாம் வந்து அது வந்து இவங்கதான் எல்லாருமே எடுத்து நடத்துறாங்க. பிரபுபாதா வந்து இஸ்கான் சொல்லிட்டு ஒரு ஸ்தாபனம் நிர்மாணம் பண்ணி அதுல வந்து நம்ம எல்லாருமா சேர்ந்து இப்ப நம்ம படிச்சிருக்கோம். அதுக்கு முன்னாடி அந்த மாதிரி யாரும் வந்து ஒரு என்ன ரிலீஜியஸ் ஆர்கனைசேஷன்லாம் அந்த மாதிரி எல்லாம் பண்ணல. வீடு வீடா போய் இல்ல ஒரு இடத்துல உட்காந்து ஹரே கிருஷ்ண நாம சொல்லணும் அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. சோ எனவே தன்னை உணர்ந்த ஆத்மாக்களிடமிருந்து கேட்டறிவதற்கான நல்வாய்ப்பை எல்லா மனிதர்களும் பயன்படுத்தி கொண்டு படிப்படியாக அனைத்தையும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறப்படுகின்றது. இப்ப நான் சொன்னேன் 3 PM 7 PM 9 PM எல்லாம் வேற மாதாஜி இருப்பாங்க. அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கொடுத்து அவங்க எல்லாம் சொல்லுவாங்க. எல்லாம் நல்லா இருக்கும். சரி, இது இல்லையா வேற ஏதோ ஒரு நம்மளோட சென்டரோட கேட்கணுமா கேட்கலாம், இல்ல யூடியூப்ல பாக்கணுமா, எல்லாம் நம்மதான் ஆப்ஷன் இருக்கே. இப்போ இன்டர்நெட் வந்து கெடுக்கவும் செய்யும், நல்லதையும் வரும். அப்ப நல்லதுக்கு நம்ம பிரயோஜனம் படுத்தினாக்கா நமக்கு இன்னும் அறிவு தான் வரும். அதனாலதான் நான் எப்பவுமே நம்ம கிளாஸ்லயே சொல்றேன், உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும், நீங்களும் சொல்லுங்க அப்படின்னு. நான் 18 days கோர்ஸ் தான் சொல்றேன். நிறைய பேர் வந்து திரும்பி ரிப்பீட் பண்ணுவாங்க. சோ நான் ஐ டெல் தெம், ஓகே உங்களுக்கு வந்து நீங்களும் நான் இவ்வளவு கிளாஸ் அட்டேன்னா நான் வந்து என்ட்ரி பண்ணதுக்கு முன்னாலே அவங்க 18 days கோர்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப நீங்களும் உங்களுக்கு என்ன தெரியுமோ அதெல்லாம் சொல்லுவோம் அப்படின்னா அவ சொல்லுவா. நான் நிறைய அந்த மாதிரி கேட்டு இருக்கேன். எஸ், அப்ப நல்ல வாய்ப்புன்னு இந்த மாதிரி எல்லா மனிதர்களும் பயன்படுத்தி கொண்டு படிப்படியாக அனைத்தையும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறப்படுகிறது. அதன் பின் பகவானது வழிபாடு சந்தேகமின்றி நடைபெறும். தனது நிலையை மாற்றிக்கொள்ள வேண்டிய அவசியம் இந்த யுகத்தில் எவருக்கும் இல்லை என்றும், ஆனால் பூரண உண்மையினை கற்பனை ஆய்வுகளின் மூலம் புரிந்து கொள்வதற்கான முயற்சியை விட்டொழிக்க வேண்டும். கற்பனையா நம்ம வந்து வேற ஏதாவது பிலாசபிக்கல் பாயிண்ட்ஸ்ல ஏதோ கற்பனையா நம்ம வந்து புரிந்துண்டு அந்த மாதிரி பண்ணக்கூடாது. உண்மையை வந்து நல்லா புரிந்து பண்ணணும் என்று பகவான் சைத்தன்ய கூறியுள்ளார். முழுமுதற் கடவுளை பற்றிய ஞானம் எவரிடம் உள்ளதோ அவரது தொண்டாக அவருக்கு ஒருவன் கற்றுக்கொள்ள வேண்டும். தொண்டர் அவளுக்கு வந்து சர்வ் பண்றதுக்குள்ள நம்ம வந்து we should take all the necessary steps. இப்ப நம்ம வந்து இஸ்கான்ல சேர்ந்திருக்கோம். இப்ப எல்லாரும் நம்ம எல்லாருமே ஷெல்டர் ஃபார்ம் எடுத்துருக்கோம். அப்படின்னா என்னது, இட்ஸ் ஆல்சோ சேவைதான். சேவைன்னா என்னது, பகவான் சொல்ற இது பிரபுஜி குரு சொல்ல போற, குரு சொல்றதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கோம். 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல், எஸ். ஜப்பா 16 ரவுண்ட் பண்ணுங்க, எஸ். நிவேதனம் பண்ணுங்க, எஸ். எல்லாம் நம்ம வந்து அவர் சொல்ற ஒரு இதுக்கு படிக்கு நம்ம வந்து கேட்டு ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அதுதான் தொண்டு பண்ண முடியும். இப்ப நம்ம அந்த குருகுல ஆசிரமம் மாதிரி கிடையாது இல்லையா, அங்க போய் காலம்பி கொடுக்கணும் குருவோட, அந்த மாதிரி நமக்கு அந்த ஸ்டேஜ்ல இல்ல. அப்ப இப்ப ஆன்லைன்ல படிச்சுட்டு இருக்கோம், நம்ம வந்து இது பண்ணலாம். அதுவும் ஃப்ரீ, மெயினா அதை நம்ம சொல்லி ஆகணும். இப்ப ஏன்னா நான் level 5 இப்ப கம்ப்ளீட் பண்ணேன் இல்லையா, level 6க்கு நான் சும்மா ரேண்டம் பார்த்தேன். level 5க்கே ஒரு இடத்துல 8,000 rupees. ஒரு வாட்டி ஃபெயில் ஆச்சுன்னா அவங்க ஃபெயிலே பண்றாங்க. நம்ம சென்டர்ல தான் ஃபெயிலே ஆக்க மாட்டேங்கிறா. இப்போ level 2ல எவ்வளவு இதுதான் இது நம்ம குவிஸ் எல்லாம் எழுதுறாங்க, கொஸ்டின் ஆன்சர்ஸ். ஐ டவுட். இருந்தாலும் நான் வந்து போடுறேன், நான் கேட்கறது இல்லை வச்சுருந்தோம். அது பண்ணினா நல்லது. அப்படி யாரும் ஃபோர்ஸ் பண்றது கிடையாது. அவங்க வந்து 8,000 rupees ஒரு வாட்டி நம்ம இந்த ஒரு மாதாஜி இருக்காங்க, நம்ம சொல்லி கொடுக்குற இந்த மாதாஜி, பஜன் சொல்லி கொடுக்குற மாதாஜி திரும்பி எழுதுறாங்க. இது பக்தி சாஸ்திரி எழுதிட்டே இருக்காங்க. அவங்க ரொம்ப வருஷமா எழுதுறாங்க. ஐ திங்க் ஒரு 7-8 வருஷமா எழுதுறாங்க. ஷீ இஸ் அன்ஏபிள் டு கிளியர். நம்ம இதுல நாங்க கிளியர். மாதாஜி ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணவேணி மாதாஜிங்களா? ஆமா, கிருஷ்ணவேணி. ஆமா, கிருஷ்ணவேணி மாதாஜி. பிளீஸ். அவங்களுக்கு இன்னும் கிளியரா இருக்குல்ல. எனக்கு இப்ப அவமானமா இருக்கு சொல்றதுக்கு. ஏன்னா அவங்களுக்குள்ள நாலேஜ், ஏன்னா பஜன் கிளாஸ்ல அப்படி பகவத்கீதையோட ஒரு ஏதோ ஷோ பாட்டு படிக்கிறோம் இல்ல, ஒரு இது இப்ப நாங்க என்ன படிச்சிருந்தோம், இந்த இது கஜேந்திரா ஸ்துதி அது படிச்சிருந்தோம். ஒரு கஜேந்திரா ஸ்துதியோடும் ஷீ இஸ் கோரிலேட்டிங் வித் பகவத்கீதா.
அது பகவத்கீதா மாத்திரம் ஈஷோபனிஷத்துல அது வந்திருக்கு, அந்த இதுல இது வந்திருக்கு, கோர்ல போய் நாங்க அதெல்லாம் எழுதி வச்சுக்கோம். எப்படி அதுவும் ஸ்லோகம் ஃபுல்லா சொல்றோம், அதோட மீனிங் சொல்றோம், அது வந்து என்ன நம்பர், அவ்வளவு ஞானம். ஆனா ஷீ இஸ் அன்ஏபிள் டு கிளியர். அப்ப அவங்க ஞானத்துக்கு நாங்களாம் ஒண்ணுமே கிடையாது. ஆனா நாங்களாம் கிளியர் ஆயிட்டோம். அப்போ என்ன சொல்றேன்னா, நம்ம எந்த லெவல்ல இருக்கோம்னே நமக்கு புரியல. இப்ப சர்டிபிகேட் வாங்கினோம்னாக்கா நான் ரொம்ப பெரிய கிரேட்லாம் நினைச்சுக்கவே முடியாது. ஏதோ ஸ்லோகம் 4 ஸ்லோகம் படிக்க தெரியும், நான் ரொம்ப கிரேட், ஒண்ணுமே கிடையாது. அப்ப நம்ம இதுல என்னன்னாக்கா ஃப்ரீயா சொல்லி கொடுக்குறாங்க. எல்லாரும் வாங்க படிங்க, வாங்க படிங்க. ஏதோ ஆன்மீகம் படிக்கிறோமா, ஓகே, அதோட தப்பிட்டு இருக்கணும். ஏன்னா வேற சென்டர்ல இல்ல, ஷீ இஸ் நாட் நம்ம இதுல படிக்கிறது இல்ல. அவங்க வந்து பாம்பே, அவங்க இருக்கிறது ஹைதராபாத். ஆனா பாம்பே ஜூவோ வேற எதுவும் இருக்கு, அங்கதான் அவங்க வந்து படிக்கிறாங்க. பைசா கொடுத்து படிக்கிறாங்க, ஆனா கிளியர் ஆக மாட்டேங்கிறது. திரும்பி அடுத்த வருஷம் படிக்கணுமா, திரும்பி பணம் கட்டணும். நம்ம இதுல ஃப்ரீயா இருக்கு, அப்ப இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம விடக்கூடாது. என்னத்துக்கு நான் ஃப்ரீன்னு எதுக்கு சொல்றேன்னா, யாரு இந்த காலத்துல ஃப்ரீயா என்ன பண்ணி கொடுக்குறாங்க? ஒரு ஏதாவது ஒண்ணு சொல்லி கொடுத்தோம்னா இல்ல நம்ம வேணா இதுல இருக்கோம், சத் சங்கத்துல இருக்கோம், எல்லாம் ஃப்ரீயா எல்லாம் பண்றோம். அதர்வைஸ் ஃபார் எவ்ரி திங் யூ ஹேவ் டு பே மணி. நம்ம கிளாஸ், நம்ம வீட்லயே யாரையா பாத்தீங்கன்னா டியூஷன் போறான்னா சும்மா யாரும் சொல்லி கொடுக்குறா? பணம் ஏன்னா எல்லாருக்கும் பணம் அவசியமானது. அவளுக்கும் எல்லாம் செலவு இருக்கும், ஏதோ ஒரு செலவு இருக்கும். அப்ப பணம் வேண்டிதான் இருக்கு. அப்ப ஃப்ரீயா யாரு பண்றா? அதுதான் கொஸ்டின். ஆனா ஃப்ரீயா வந்து இவர் வந்து இவ்வளவு ஒரு கிளாஸ்ல 18 days கோர்ஸ், இப்ப 39th பேட்ச். இது ஆகஸ்ட் வந்து 39th பேட்ச். 39 மாசமா சொல்லி கொடுக்குறாங்க. எவ்வளவு பேர் வேலை பண்ற, எவ்வளவு டீச்சர்ஸ், 500க்கு மேல ஒரு டீச்சர்ஸ். எவ்வளவு லாங்குவேஜ், 12 லாங்குவேஜ் ஒரு நாள்ல இவ்வளவு போறது. இப்ப இந்த ஆன்லைன், இப்ப நம்ம இதை யூஸ் பண்றோம் ஜூம், அதுக்கெல்லாம் பணம் கட்டணும். அவர் 2.5 லட்சத்துக்கு மேல மாசம் கட்டுறாரு. ஏன்னா ரெக்கார்டிங், இந்த ரெக்கார்டிங் எல்லாம் போகும். அது வந்து எவ்வளவு இதுல என்னது யூடியூப்ல பாப்பா, அதெல்லாம் பிளாக்கிங் தட் ஸ்பேஸ் இல்லையா, அதுக்கெல்லாம் பணம் கட்டணும். அவர் பர் மார்க் கட்டிட்டு இருக்காரு. அவருக்கு வந்துட்டே இருக்கு பணம், பகவானுக்கு வேண்டி அதை பண்ணணும்னு நினைச்சு பண்ணிட்டு இருக்கேன். சோ இது ஒரு சேவையா எடுத்தோம்னா நாங்க யார் பண்றாங்களோ எல்லாம், அது அட்மின் வேலையா இருக்கட்டும், எனி வேலை பண்றவங்களும் எல்லாருமே ஃப்ரீயா தான் பண்றாங்க. படிக்கிறவங்களும் ஃப்ரீ, சேவை பண்றவங்களும் ஃப்ரீ. அந்த மாதிரி இங்க எப்ப எடுத்து இன்னைக்கு டாபிக் எல்லாம் எங்கெல்லாமோ போறது, இன்னைக்கு எல்லாம் முடிச்சா போலதான். ஹரே கிருஷ்ணா, எங்க முடிச்சேன் நான்? ஓகே. எனவே இங்கே படிக்கிறேன். எனவே தன்னை உணர்ந்த ஆத்மாக்களிடமிருந்து கேட்டறிவதற்கு நல்வாய்ப்பை எல்லா மனிதர்களும் பயன்படுத்திக் கொண்டு படிப்படியாக அனைத்தையும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறப்படுகின்றன. அதன் பின் பகவானது வழிபாடு சந்தேகமின்றி நடைபெறும். தனது நிலையை மாற்றிக்கொள்ள வேண்டிய அவசியம் இந்த யுகத்தில் தனது நிலைனா என்னது? நான் வந்து வீட்டுல வந்து கிரஸ்தனா இருக்கேன், அதனாலதான் எனக்கு முடியல, சரி நான் வந்து இப்ப வந்து சன்னியாசாசிரமம் போறேன் அப்படின்னு. இல்ல ஒருத்தர் வந்து இதுல இருக்கான், என்னது கல்யாணம் ஆகாதுக்கு இது பிரம்மச்சாரியம், நான் பிரம்மச்சாரியத்துல இருக்கேன், அதனாலதான் எனக்கு முடியல, அதனால ஒரு கிரகஸ்தானாரே. உங்க நிலையை மாத்திக்கவே வேண்டாம். எந்த நிலையில இருக்கிறோ, எந்த வீட்டுல இருக்கிறோ, அதே மனுஷா அதே இடத்துல அதே சூழ்நிலையில நம்மள வந்து விருத்தி பண்ணணும். அது எப்படி பண்ண முடியும்? இந்த மாதிரி கேட்டறிஞ்சு நமக்கு நம்ம வீட்டு சௌரியப்படி நம்ம வந்து படிப்படியா முன்னேறலாம். ஓகே. நிலைபெறும் தன் நிலையை மாற்றிக்கொள்ள வேண்டிய அவசியம் இந்த யுகத்தில் எவருக்கும் இல்லை என்றும், ஆனால் பூர்ண உண்மையினை கற்பனை ஆய்வுகளின் மூலம் புரிந்து கொள்வதற்கான முயற்சியை விட்டொழிக்க வேண்டும். எது சொல்லியிருக்காங்களோ அது மாத்திரம் படிச்சா போதும். சில பேர்லாம் என்னடி பிரபுஜி என்னெல்லாமோ கொஸ்டின் கேட்பாங்க. அப்ப அவர் சொல்வார், இது பிரபுபத எழுதியிருக்காரு. இல்ல பிரபுஜி, பிரபுபத இதை பத்தி எழுதுறேன். அப்போ உனக்கு என்ன படிக்கணும்? இப்பதான் நான் அப்ப சொன்னேனே, கிருஷ்ணர் ஏன் கருப்பு, இது வந்து பாலபத்ரவே சொன்னார். இது ஒரு கொஸ்டின் இல்லாத 18 days கோர்ஸ். அப்பெல்லாம் நான் அத கோஅட்மினா இருந்தேனே, அந்த மாதிரி இந்த கொஸ்டின் இல்லாத இதே செஷனே இருக்காது. எல்லாருமே இதை கேட்கறாங்க. ஏன் கருப்புனா ஒரு கருப்பா பிறந்திருக்காரு. அப்படி சொல்ல இல்ல, அது நீல மேகம் அது என்னெல்லாமோ சொல்லுவேன். அப்படி நினைச்சுங்க, பரவாயில்ல. பிரபுபாத கொடுக்காத விஷயத்தெல்லாம் நம்ம போயிட்டு மண்டையெல்லாம் உடைச்சு அதை படிக்க, அவர் எழுதியிருக்காரு, அதை படிச்சா போருமே. அதை படிக்கிறதுக்கே இந்த ஒரு ஜன்மம் போறாது. அவர் கேட்காத, அவருக்கு சொல்லாத விஷயங்கள் எல்லாம் மண்டையை உடைச்சு, அதுக்கப்புறம் என்ன ஏன் மயில் பீரி வச்சிருக்க, வேற என்ன காக்காவோட இறக்கைய வச்சுக்க முடியும், இறக்கா வச்சுக்க முடியும்? அதுக்கு என்ன ஒரு இது சொன்னா, பட் அது தப்பா சொன்னார். அது வந்து ஆன்மீகத்துல அது வந்து பொருந்தும், பட் ஆக்சுவலி பார்த்தா அது இது கிடையாது. அது என்ன சொன்னார்னா, அது வந்து நான் நம்பி வீட்டுல சொன்னோன்னே என் பொண்ணு பிள்ளை எல்லாம் சயின்ஸ் தான் படிச்சிருக்காங்க. ஐ எம் நாட் சயின்ஸ் பேக்ரவுண்ட். ஓகே, நான் வந்து காமர்ஸ், நான் எல்லாம் பேங்க்ல இருந்தேன். நான் வந்து எவ்வளவு டிஃப்ரெண்ட் லைன். ஆனா வந்து ஓஹோ தெரியுமா அப்படி என்னன்னா, என்னது உங்ககிட்ட இன்னைக்கு ஓப்பனாவே சொல்லலாம், எனக்கு ரெக்கார்ட் போயிட்டு இருக்கு, பரவாயில்ல. ஆண்மையிலும் பெண்மையிலும் வந்து அவ வந்து இது கிடையாது, சேர மாட்டாங்களாம். சேராம வந்து அந்த கண்ணுல இருந்து இது நீர் வழியுமா, ரொம்ப அந்த இது வரும்போது அந்த இந்த உணர்வு இல்லையா, அந்த செக்ஸ் பண்ற உணர்வு வந்தா கண்ணுல இருந்து நீர்
துளி வருமா, அது என்ன ஆணு பெருமா பெண்ணு பெருமா என்ன ஒரு கொடுத்துருந்து, எனக்கு இப்ப அது மறந்தும் போயிடுது. அத வந்து அது வந்ததுனால, அது அப்படி வர்றதுனால அவங்க வந்து கருத்தரிக்கிறாங்க அப்படின்னு. அப்ப நான் வந்து என் பொண்ணு சொல்லி, தெரியுமா தெரியுமா இப்படிலாம் அவங்க பாலபத்திர சொன்னார் அப்படி இப்படிங்கன்னா, அம்மா இப்ப இதெல்லாம் சொல்றாங்களே நீங்களும் கேட்டுட்டு இருக்கீங்களேன்னு. நீ கூகுளே பார்க்க மாட்டியா, கூகுள பாரு அப்படின்னு பார்த்தா இட் இஸ் ஆன்மீகத்துல எஸ் அது மாதிரி நம்பிக்கையோட அவங்க வந்து சொல்றாங்க. எஸ் நம்ம, ஆனா அது வந்து ஃபேக்ட் கிடையாது. எந்த குழந்தையும் அந்த மாதிரிலாம் பிறக்காது. ஒரு குழந்தை பிறக்கணும்னாக்கா செக்ஸ் பண்ணாம எல்லாம் குழந்தை, நம்மளாம் அந்த இதுலயா குந்தி தேவி இது என்னது கர்ணனை பெத்துண்டா அதெல்லாம் அதெல்லாம் வேற விஷயம். இப்ப இந்த இது வந்து இந்த மாதிரி எல்லாம் கிடையாது. இப்ப வந்து ஒரு மயில் பிறக்கிறதுனாக்கா அது 2 மயிலும் சேர்ந்தாதான் உண்டு, மேல் அண்ட் ஃபீமேல் சேர்ந்தாதான் உண்டு. இதெல்லாம் அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. சோ நம்ம வந்து கற்பனையா நம்ம வந்து ஒண்ணும் இது பண்ண வேண்டாம் அப்படின்னு. ஓகே, என்ன சொல்லிருப்பாங்களோ அது கேட்டு எதுல வந்து நான் எங்கேயோ போகுது, இன்னைக்கு என்னெல்லாமோ டாபிக் வருது, நிறைய பேசுறேன்னு அர்த்தம். கண்ட்ரோல் பண்ணும். அதன் பின் பகவானது வழிபாடு சந்தேகமின்றி நடைபெறும். அது தனது நிலையை மாற்றிக்கொள்ள வேண்டிய அவசியம் இந்த யுகத்தில் எவருக்கும் இல்லை என்றும், ஆனால் பூர்ண உண்மையினை கற்பனை ஆய்வுகளின் மூலம் புரிந்து கொள்வதற்கான முயற்சியினை விட்டொழிக்க வேண்டும் என்றும் பகவான் சைத்தன்யா கூறியுள்ளார். முழுமுதற் கடவுளை பற்றி ஞானம் எவரிடம் உள்ளதோ அவருக்கு அவரது தொண்டராக அவருக்கு தொண்டராக ஆவதற்கு ஒருவன் கற்றுக்கொள்ள வேண்டும். தூய பக்தரிடம் அடைக்கலம் கொண்டு தன் உணர்வை பற்றி அவரிடமிருந்து கேட்டு அவரது அடிச்சுவடுகளை பின்பற்றும் அளவிற்கு ஒருவன் அதிர்ஷ்டசாலியாக இருந்தால், அதிர்ஷ்டசாலி அதுக்குதான் நல்ல ஒரு இது கொடுத்துருக்கா. we are all lucky. நம்ம எல்லாம் இந்த ஒரு இதுல பிளாட்ஃபார்ம்ல வந்திருக்கோம், திரும்பி நல்லா இன்னும் முன்னேறிண்டே போறோம். எவ்வளவு பேருக்கு வர முடியறதுல, எவ்வளவு பேருக்கு அது ஃபாலோ பண்ண முடியாம விட்டுடுறாங்க இல்லையா, அதெல்லாம் கஷ்டம். அந்த மாதிரி இல்லாம நம்ம இப்படியோ படிப்படியோ போயிட்டு இருக்கோம். ஒண்ணு இல்ல, மேல போலியா அட்லீஸ்ட் செயிலிங் எவ்வளோ இப்படி தத்தளிச்சுன்னு இப்படியே இருக்கோமா, அது அட்லீஸ்ட் அப்படியாவது இருக்கலாம். மேல போக முடியல, கீழே மாத்திரம் விழாம பாரு. இல்ல எனக்கு வர முடியல, அட்டன் பண்ண முடியல, கேட்டுக்க முடியல, வேற என்ன இப்போ பிராரப்தம் ஜாஸ்தி இருக்குன்னு அர்த்தம். கர்மா, நம்மளோட கர்ம வினை நம்மள வந்து விடுறது இல்ல. வேற எல்லாம் இதுல தியானம் போறது, இதுல வர விடுறது இல்ல. அந்த மாதிரி இல்லாம அட்லீஸ்ட் நம்ம எல்லாம் அதிர்ஷ்டசாலிகளா இதெல்லாம் கேட்டு இருக்கோம். பின்பற்றும் அளவிற்கு ஒருவன் அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் அவன் படிப்படியாக தூய பக்தனின் தளத்திற்கு உயர்த்தப்படுவான். இப்பதத்தில் கேட்டல் என்னும் வழிமுறை பலமாக பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. அதாவது கேட்கணும், இது மிகவும் பொருந்தக்கூடியதாகும். ஒரு சாதாரண மனிதன் பெரும்பாலும் பேரளவு தத்துவவாதிகளை போன்று திறனுடையவனாக இல்லாமல் இருந்தாலும் அங்கீகரிக்கப்பட்ட நபரிடமிருந்து நம்பிக்கையுடன் கேட்டல் அவனுக்கு உதவியாக அமையும். ISKCON இஸ் த பெஸ்ட் பிளாட்ஃபார்ம். நம்ம வந்து இதுல வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்ம இப்ப பகவத்கீதா மாத்திரம் இல்லை, இதுல நம்ம வெளியில வந்து பார்க்கணும். இன்னும் பகவத்கீதா அவ்வளவு சீக்கிரம் விடாது. லெவல் 3ல போனாலும் இதே பகவத்கீதா, லெவல் 4 லெவல் 5 என்னோட லெவல் 5 வரைக்கும் பகவத்கீதா இருந்திருக்கு. இப்ப லெவல் 6 எல்லாம் நாங்க வந்து பாகவதம் படிக்கிறோம். இப்போ பகவத்கீதா க்ளோஸ்ட், எல்லாம் படிச்சு அவ்வளவு டீப்பா எல்லாம் படிச்சு இப்ப லெவல் 6ல நாங்க வந்து பாகவதம் தான் படிக்கிறோம். இப்ப 2 கிளாஸ் ஆயிடுத்து, 3வது கிளாஸ். இப்ப அதோட ஸ்லோகம் எல்லாம் பயாட் பண்ணணும். நான் படிக்கவா? ஆயிட்டுல ரொம்ப ஒரு நிமிஷம். அந்த மாதிரி இப்ப என்ன சொல்றேன்னா, பகவத்கீதா அவ்வளவு சீக்கிரம் நம்மள விடாது. லெவல் 3ல இன்னொரு ஊடுருவி, லெவல் 4ல இன்னும் ஊடுருவி, லெவல் 5லயும் அதே தான் வந்து இருப்போம். சோ எப்படி காதால கேட்டு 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 பண்ணிட்டே இருக்கும். சோ ஒரு சாதாரண பெரும்பாலும் பேரளவு தத்துவவாதிகளை போன்று திறனுடையவனாக இல்லாமல் இருந்தாலும் அங்கீகரிக்கப்பட்ட நபரிடமிருந்து நம்பிக்கையுடன் கேட்டல் அவனுக்கு உதவியாக அமையும். அதன் மூலம் அவன் ஜட வாழ்வினை தாண்டி முழு முதற் கடவுளின் திருநாட்டிற்கு திரும்பி செல்ல முடியும். அப்ப இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாலும் கேட்டறிந்து இந்த மாதிரி படிச்சாலும் முடியும். ஒரு நிமிஷம்னா மாதாஜி, புஷ்பா மாதாஜி இவெல்லாம் இருக்காளே, ஜானி மாதாஜி படிச்சுட்டா, ஜெயந்தி மாதாஜி, கமலாமணி மாதாஜி அப்புறம் படி. ஜெயந்தி மாதாஜி படி. हरे कृष्णा माताजी। यावत् सञ्जयति किञ्चित् सत्त्वं सदावर जङ्गमं क्षेत्रक्षेत्रज्ञ संयोगात् तद्वित्ति परदर्शभ। யாவத் என்னவெல்லாம் சஞ்சயது வருகின்றதோ, கிஞ்சித் ஏதேனும், தத்துவம் இருப்பு, சதாவர அசைவற்ற, ஜங்கமம் அசைகின்ற. மாதாஜி ஸ்தாவர சதாவர இல்ல, ஸ்தாவர அசைவற்ற, ஜங்கமம் அசைகின்ற, கஷேத்திர உடல், சேத்ரஜ்ஞ உடலை அறிபவன், சம்யோகா இடையிலான கலவை, தத்வித்தி நீ அதை அறிய வேண்டும், பரதரிஷப பாரதர்களின் தலைவனே. மொழிபெயர்ப்பு. பாரதர்களின் தலைவனே, அசைவன அசையாதவை என எதையெல்லாம் நீ காண்கின்றாயோ அவையெல்லாம் செயல்களின் களமும் களத்தை அறிபவனும் இணைந்த கலவையே ஆகும்.
பொருளுரை. இந்த ஸ்லோகத்தில் ஜட இயற்கையும் உயிர்வாளியும் விளக்கப்பட்டுள்ளன. இவை இரண்டுமே பிரபஞ்சம் படைக்கப்படுவதற்கு முன்பில் இருந்தே இருக்கின்றன. என்னவெல்லாம் படைக்கப்படுகின்றனவோ அவையெல்லாம் உயிர்வாளியும் ஜட இயற்கையும் கலந்த கலவையே ஆகும். மரங்கள், மலைகள், குன்றுகள் என பல்வேறு அசையா தோற்றங்கள் உள்ளன. அசையும் தோற்றங்களும் பல உள்ளன. ஆனால் அவை அனைத்தும் உயர்ந்த இயற்கையான உயிர்வாளியும் ஜட இயற்கையும் கலந்த கலவையே ஆகும். உயர் இயற்கையான உயிர்வாளியின் தொடர்பின்றி எதுவும் வளர இயலாது. ஜடத்திற்கும் உயர்ந்த இயற்கைக்கும் இடையிலான உறவு நித்தியமாக தொடர்கின்றது. இத்தொடர்பு முழுமுதற் கடவுளினால் நிறைவேற்றப்படுகிறது. எனவே உயர்ந்த இயற்கை, தாழ்ந்த இயற்கை ஆகிய இரண்டையும் கட்டுப்படுத்துபவர் அவரே. ஜட இயற்கை அவரால் சிருஷ்டி செய்யப்படுகிறது. இத்தகு ஜட இயற்கையில் உயர்ந்த இயற்கை வைக்கப்படுகிறது. இவ்வாறாக இவ்வெல்லா செயல்களும் தோற்றங்களும் உண்டாகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நீங்க நம்ம 6:30 மணி வரைக்கும் பண்ணலாமா மாதாஜி? ரொம்ப எக்ஸ்பிளனேஷன் படுத்து அப்பதான் நம்ம இந்த சாப்டர் முடியும். ஓகே, முடியாது இந்த சாப்டர், திரும்பி நின்றுட்டே போகும். ஓகே, பாரதர்களின் தலைவனை தான் அர்ஜுனனை கூப்பிடுறார். பாரதர்களின் தலைவனை அசைவன அசையாதவை என எதையெல்லாம் நீ காண்கின்றாயோ அவையெல்லாம் செயல்களின் களம். அப்படின்னா என்னது? இதெல்லாம் தான் இந்த பிளாட்ஃபார்ம் வேர் வி ஆக்ட் அப்பான். இப்ப நம்ம உடல் தான் ஒரு களம். அந்த உடல்ல தான் வந்து ஆத்மா வந்து எல்லா இந்த உடலாலதான் எல்லாம் செய்யறது. கையால வேலை பண்றது, கண்ணால பாக்குறது, காதால கேட்கறது, இதெல்லாம் இல்லைன்னா ஆத்மாக்கு தான் ஒரு இது கிடையாது. ஸோ இட் இஸ் யூசிங் த பாடி. அது ஹியூமன் பாடியா இருக்கலாம், இல்ல எந்த அனிமல் பாடியா இருக்கலாம். அது வந்து ஒரு களம் வேண்டி இருக்கு அதுக்கு. அதே போலதான் இந்த அசைவன அசையாதவை நம்ம இதுல பாக்குறோம் இல்லையா, இது இயற்கையில. அதுவும் எல்லாமே வந்து எதெல்லாம் காண்கிறாயோ அவை எல்லாம் செயல்களின் களமும் களத்தை அறிபவனும் இணைந்த கலவையே ஆகும். களத்தை அறிந்தவன் யாரு? இப்ப நம்ம இந்த ஒரு களம், இந்த பாடிங்கிற ஒரு களம் இருக்கு, அதை அறிந்தவன் யாரு? நாமதான். செல்ஃப் ஆத்மா அண்ட் பரமாத்மா. பரமாத்மாக்கு எல்லா உடலையும் இருக்க, எல்லா உடலை பத்தியும் தெரியும். நமக்கு இந்த களத்தை அறிபவன் நான், அந்த களத்தை அறிபவன் அந்த ஆத்மா. அதே போல அசைவனை அசையாதவை எல்லாத்தையுமே இந்த கலவைதான். அறிபவனும் களமும் களத்தை அறிபவனும் ஆகும். இப்பதத்தில் ஜட இயற்கையையும் உயிர்வாழியும் விளக்கப்பட்டுள்ளன. அவரோட சம்பந்தம் இவை இரண்டுமே பிரபஞ்சம் படைக்கப்படுவதற்கு முன்பிலிருந்தே இருக்கின்றன. ஆனா நம்ம எப்படி அன்மேனிஃபெஸ்டட் ஃபார்ம்ல இருக்கும். எப்பவுமே நம்ம வந்து இது வந்து ஜட இயற்கை படைக்கப்பட்டது, இப்ப எல்லாரும் நம்ம எல்லாம் பிறந்துட்டோம், அந்த மாதிரி கிடையவே கிடையாது. நம்ம முன்னாடி இருந்திருக்கோம், ஆனா எப்படி அன்மேனிஃபெஸ்டட் ஃபார்ம்ல இருந்திருக்கும். அப்புறம் அது வந்து தட்டி எழுப்பி மேனிஃபெஸ்ட் ஆகி நம்ம வந்து ஒரு உருவெடுத்துன்னு வந்திருக்கோம். ஒருத்தர் மேல் உருவம், ஒருத்தர் ஃபீமேல், ஒருத்தர் ஒரு மயில், ஒருத்தர் காக்கா, ஒருத்தர் புழு பூச்சி, அந்த மாதிரி ஒரு உருவம் நம்ம வழியில் வந்துட்டோம். ஆனா இப்படி நம்ம கர்மா படிக்கலாம். சும்மா பகவான் அப்படியே எல்லாம் படைக்கப்படல. நம்மளோட கர்மா அவ்வளவு பெரிய நல்ல பேலன்ஸ் ஷீட் போட்டு டேலி பண்றாரு. ஓகே, இவை இரண்டுமே பிரபஞ்சம் படைக்கப்படுவதற்கு முன்பில் இருந்தே இருக்கின்றன. என்னவெல்லாம் படுகின்றனவோ அவையெல்லாம் அவையெல்லாம் உயிர்வாழியும் ஜட இயற்கையும் கலந்த கலவையே ஆகும். மரங்கள், மலைகள், குன்றுகள் என பல்வேறு அசையாத தோற்றங்கள் எல்லாம் இந்த இயற்கையில அந்த மாதிரி அசையாத தோற்றங்கள் உள்ளன. அசையும் தோற்றங்களும் என்னெல்லாம்? நம்மள மாதிரி மனிதர்கள், பறவை, மிருகம், அதெல்லாம் அசையும் தோற்றங்களும் பல உள்ளன. ஆனால் அவை அனைத்தும் உயர்ந்த இயற்கையான உயிர்வாழியும் ஜட இயற்கையும் கலந்த கலவையே ஆகும். நம்ம எல்லாம் உயர்ந்த பகவானோட ஹையர் பொட்டன்சியல் நம்ம இருக்கோம். தோற்றங்கள் பல உள்ளன. ஆனால் அவை அனைத்தும் உயர்ந்த இயற்கையான உயிர்வாழியும் ஜட இயற்கையும் கலந்த கலவையே ஆகும். உயர் இயற்கையான உயிர்வாழியின் தொடர்பின்றி எதுவும் வளர இயலாது. அப்ப ஜடத்திற்கும் உயர்ந்த இயற்கைக்கும் இடையிலான உறவு நித்தியமாக தொடர்கின்றது. அது வந்து ஜட இயற்கைனது லோவர் பொட்டன்சி, நம்ம எல்லாம் ஹையர் பொட்டன்சி. அப்ப நமக்கும் வந்து ஜட இயற்கை தேவைப்படுறது, ஜட இயற்கைக்கும் நாம தேவைப்படுறது. இப்ப நம்ம ரெண்டு பேரோட சங்கமத்துலதான் இது எல்லாமே உற்பத்தி ஆகுது. ஜடத்திற்கும் உயர்ந்த இயற்கைக்கும் இடையிலான உறவு நித்தியமாக தொடர்கின்றது. இத்தொடர்பு முழுமுதற் கடவுளினால் நிறைவேற்றப்படுகிறது. எனவே உயர்ந்த இயற்கை, தாழ்ந்த இயற்கை ஆகிய இரண்டையும் கட்டுப்படுத்துபவர் அவரே. ஜட இயற்கை அவரால் சிருஷ்டிக்க செய்யப்படுகின்றது. இத்தகு ஜட இயற்கையில் உயர்ந்த இயற்கை வைக்கப்படுகின்றது. இவ்வாறாக இவ்வெல்லா செயல்களுக்கும் தோற்றங்களும் உண்டாகின்றன. எஸ், யார் படிச்சா? ஜெயந்தி மாதாஜி படிச்சாச்சு. கமலாவணி மாதாஜி படியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. படியும். समं सर्वेषु भूतेषु तिष्ठन्तं परमेश्वरं यद्विनश्यन्तं य पश्यति स पश्यति. சமமாக சர்வேஷு எல்லா
பூதேஷு உயிர்வாளிகளும் திஷ்டந்தம் வசிக்கின்ற பரம ஈஸ்வரம் பரமாத்மா வினஷ்யு அழியக்கூடியவற்றில் அவிஷ்ணந்தம் அழிவற்ற எவனொருவன் பஷ்யத்தி காண்கின்றானோ ச அவனே பஷ்யத்தி உண்மையில் காண்கின்றான். மொழிபெயர்ப்பு: எல்லா உடல்களிலும் ஜீவாத்மாவுடன் இணைந்து பரமாத்மாவை காண்பவனும், அழியக்கூடிய உடலிலுள் இருக்கும் ஆத்மாவும் பரமாத்மாவும் அழிவடைவதில்லை என்பதை புரிந்து கொள்பவனுமே உண்மையில் காண்பவனாவான். நல்ல சங்கத்தின் மூலம் உடலின் உரிமையாளனான ஜீவாத்மாவின் நண்பன் ஆகிய மூன்றினையும் முறையாக காணக்கூடியவன் உண்மையான ஞானத்தில் உள்ளான். ஆன்மீக விஷயங்களை உண்மையாக அறிந்தவரின் சங்கத்தினை ஒருவன் அடையாவிடில் அவனால் இந்த மூன்று விஷயங்களை காண முடியாது. அத்தகு சங்கம் இல்லாதவர்கள் அறியாமையில் உள்ளனர். அவர்கள் வெறுமனே உடலை காண்கின்றனர். உடல் அழிந்தவுடன் எல்லாம் முடிந்து விட்டது என்று எண்ணுகின்றனர். ஆனால் உண்மை அதுவல்ல. உடலின் அழிவிற்கு பிறகு ஆத்மாவும் பரமாத்மாவும் பல்வேறு அசைகின்ற மற்றும் அசைவற்ற உருவங்களில் நித்தியமாக தொடர்கின்றனர். பரமேஸ்வர என்னும் சமஸ்கிருத சொல் சில சமயங்களில் ஜீவாத்மா என்று மொழிபெயர்க்கப்படுகின்றது. ஏனெனில் இந்த உடலின் எஜமானன் ஜீவாத்மாவே. மேலும் உடல் அழிவுற்ற பிறகு அவன் மற்றொரு உருவத்திற்கு மாறுகின்றான். இவ்வாறு அவனே எஜமானன். ஆனால் பரமேஸ்வர என்பது பரமாத்மாவை குறிக்கும் என்று மற்றவர்கள் விளக்குகின்றனர். எவ்வாறு இருப்பினும் ஆத்மா பரமாத்மா ஆகிய இருவருமே தொடர்கின்றனர். அவர்கள் அழிக்கப்படுவதில்லை. விதமாக காணக்கூடியவன் என்ன நடக்கின்றது என்பதை உண்மையில் காண முடியும். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன கொடுத்திருக்கு? எல்லா உடல்களிலும் ஜீவாத்மாவுடன் இணைந்து பரமாத்மாவும் இருக்கார். அது நமக்கு தெரியும். 2 பேர்ட்ஸோட இதை காட்டியிருக்கா. எல்லாருமே 18 days கோர்ஸ் பண்ணுவோம். எல்லாம் பிக்சரோட இப்போ காட்டிருப்பா. சோ அது அப்படியே ரெஜிஸ்டர் ஆயிடும் நமக்கு. வந்து அந்த பிக்சர் தான் எனக்கு அட்லீஸ்ட் அது மாதிரி வரும். எனக்கு இந்த பிக்சர் ஹேஸ் மோர் இஃபெக்ட். அது வீடியோ இருந்தா இன்னும் எஃபெக்டிவா இருக்கும். அதனாலதான் வந்து பிக்சருக்கெல்லாம் ஏன் இவ்வளவு இம்பார்ட்டன்ட்னா, அது ஹீரோ அடிக்கிறான், ஹீரோயின் இந்த மாதிரி எல்லாம் பண்ணும்போது நமக்கு அப்படியே லைச்சு போயிடும். அது மோர் இஃபெக்ட் ஆன் அவர் மைண்ட். சோ வந்து அதுல கொடுத்துருக்கு ஒரு இதுல வந்து ஒரு ஜீவாத்மா வந்து படப்படான்னு அந்த ரக்கை எப்படியே அடிச்சுன்னு இருக்கு. பக்கத்துல பரமாத்மா உட்கார்ந்து இருக்க பார்த்துண்டு. சோ எல்லாரும் உடல்லயும் ஜீவாத்மா இருக்கு. ரொம்ப ஆக்டிவ் அந்த ஜீவாத்மா. பக்கத்துல சாட்சியா உட்கார்ந்து யாரு? பரமாத்மா இருக்கார். சோ எல்லா உடல்களிலும் ஜீவாத்மாவுடன் இணைந்து பரமாத்மாவை காண்பவனும் யார்? இதை நல்லா புரிஞ்சுட்டு இருக்கார். என்னோட உள்ளேயே பரமாத்மா இருக்கார். நானும் ஒரு ஜீவாத்மா. இந்த உடல் வந்து ஒரு சட்டை மாதிரி போட்டு இருக்கேன். அந்த மாதிரி நல்லா புரிஞ்சுருக்கலாம். அப்புறம் என்ன புரிஞ்சுக்கிறான்? அழியக்கூடிய உடலின் உள் இருக்கும் ஆத்மாவும் பரமாத்மாவும் அழிவடைவதில்லை. இந்த உடல் வந்து மாறிண்டே இருக்கு. நம்ம ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தோம்? தலையெல்லாம் நரைச்சிருக்காது, அந்த மாதிரி இருந்தோம். கண்ணாடி இருந்திருக்காது, இல்ல வாட் எவர். இல்ல 10 வருஷம் 15 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தோம்? சின்ன ஐஸ்வர்யா மாதாஜி எல்லாம் எப்படி சின்ன பாப்பாவா இருந்திருப்பா. அந்த மாதிரி. சோ அதெல்லாம் நல்லா புரிஞ்சுட்டு இருக்கணும். இந்த உடல் தான் வந்து மாற்றம் பெறது. இந்த உடல் தான் அழிய போறது. நாம வந்து அழிய போறதில்லை. இந்த மாதிரி யாரு வந்து தெரிஞ்சுக்கிறானோ என்பதை புரிந்து கொள்பவனுமே உண்மையில் காண்பவன் ஆவான். இது வந்து அது ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கு. யாரு சரியா வந்து பாக்குறான்? எல்லாத்தையும் வந்து கண்ணால பாக்குறோம். ஆனா எப்படி புரிஞ்சுக்கிறோம்? தப்பா புரிஞ்சுக்கிறோம். ஆனா சரியான பார்க்கிறவன் யாரு? இவன் தான். உண்மையில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு காண்பவன் தான் உண்மையில் காண்பவன் ஆவான். நல்ல சங்கத்தின் மூலம் உடலின் உரிமையாளனான ஜீவாத்மாவின் நண்பன் ஆகிய மூன்றினையும் முறையாக காணக்கூடியவன் உண்மையான ஞானத்தில் உள்ளான். அப்ப என்னது இயற்கை தெரியணும், உடல்ங்கிறது என்னது தெரியணும். உடலுக்குள்ள நம்ம வந்து ஆத்மா உட்கார்ந்து இருக்கு. ஆத்மா பக்கத்திலே பரமாத்மாவும் இருக்காரு. இதெல்லாம் புரிஞ்சுக்கிறவன் வந்து சரியான முறையாக வந்து காணக்கூடியவன் உண்மையான ஞானத்தில் உள்ளான். ஆன்மீக விஷயங்களை உண்மையாக அறிந்தவரின் சங்கத்தினை ஒருவன் அடையாவிடில். இதெல்லாம் எப்படி நமக்கு தெரியறது? இந்த மாதிரி இஸ்கான்ல வந்து பகவத்கீதா படிச்சாதான் புரியாது. இது இல்லைன்னா எனக்கு தெரியாது. நான் ஒன்னும் பெரியலாம் தெரிஞ்சுன்னு வந்து படிக்கல. இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுன்னு நம்ம வந்து இப்போ உங்க கூட நானும் சேர்ந்து படிக்கிறேன். ஏன்னா ஹையர் லெவல் போனா கொஞ்சம் தெரியும். சோ இதெல்லாம் நமக்கு வந்து நல்ல இந்த ஆன்மீக சங்கத்துல வந்தாதான் இதெல்லாம் புரியும். ஆன்மீக விஷயங்களை உண்மையாக அறிந்தவரின் சங்கத்தினை ஒருவன் அடையாவிடில் அவனால் இந்த 3 விஷயங்களை காண முடியாது. அத்தகு சங்கம் இல்லாதவர்கள் அறியாமையில் உள்ளனர். அவங்களுக்கு தெரியாது. சடன்லி இன்னைக்கு யாராவது வந்துட்டாங்க, நான் வந்து கிளாஸ் கேட்கிறேன்னு அவனுக்கு என்ன புரியும்? புரியாது. என்ன ஜீவாத்மா சொல்றா அப்படின்னா என்னது?
சோல்னா என்ன தெரியாது. 18 days கோர்ஸ் பண்ணி எப்போ ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணேன். ஒன்னும் கனெக்ட் இல்ல. அப்போ புரியாது. கண்டினியூஸா அட்டென்ட் பண்ணோம். அப்ப இந்த மாதிரி இது எல்லாம் புரிஞ்சுது. இத்தகைய சங்கம் இல்லாதவர்கள் அறியாமையில் உள்ளனர். அவர்கள் வெறுமனே உடலை காண்கின்றனர். உடல் அழிந்தவுடன் எல்லாம் முடிந்து விட்டது என்று எண்ணுகின்றனர். ஆனால் உண்மை அதுவல்ல. உடலின் அழிவிற்கு பிறகு ஆத்மாவும் பரமாத்மாவும் பல்வேறு அசைகின்ற மற்றும் அசைவற்ற உடல்களில் நித்தியமாக தொடர்கின்றார். இவன் அசைவற்ற உருவங்கள்ல கூட நம்ம போயிடுவோமா? என்ன மரம் ஏன்னா அதுதான் நம்ம வந்து இப்பதான் அதெல்லாம் 18 days கோர்ஸ்ல அப்பா ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிக்கும் 18 days கோர்ஸ். ஏன்னா எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கும் ஸ்லோகம். ஆனா அப்புறம் அந்த பிக்சர் எல்லாம் போட்டு ரொம்ப இதா கொடுத்துருக்கான். இதுல வந்து நம்ம இந்த ஹை லெவல்ல படிக்கும் காலேஜ் லெவல்ல பிக்சர் எல்லாம் இருக்காது இல்லையா? இந்த காமிக் புக் எல்லாம் எப்படி இருக்கும்? நல்ல பிக்சர் எல்லாம் ரசிச்சு படிப்போம். காமிக்ஸ்ல யாருக்கு பிடிக்காது? நமக்கு இந்த ஏஜ்ல எனக்கு பிடிக்கும் காமிக்ஸ். ஏன்னா அதெல்லாம் ஆக்ஷனோட காட்டிருப்பான். பிக்சர் எல்லாம் காட்டினா நமக்கு நல்லா புரியும். சோ இது வந்து யாருக்கு வந்து இந்த ஹியூமன் ஃபார்ம் கொடுத்துட்டு உனக்கு வந்து நேக்கடா இருக்க பிடிக்குமா? ஓகே, அப்ப இந்த ஹியூமன் ஃபார்ம் கொடுத்து ஒரு பிரயோஜனம் இல்ல. அப்ப உனக்கு நேக்கடா இருக்குன்னா அடுத்த ஜென்மத்தை நீ வந்து மரமா போய்விடு அப்படின்னு பகவானே ஒரு உருவத்தை கொடுத்துட்டு வரும். ஏன்னா உனக்கு அதுதானே அந்த மாதிரி தானே நீ செயல் புரிஞ்சுட்டு இருக்க. இல்ல எனக்கு மாமிசம் எல்லாம் நல்லா சாப்பிட பிடிக்கும், கடிச்சு குடிச்சு அந்த மாதிரி எல்லாம் சாப்பிட பிடிக்குன்னா ஓகே, அடுத்த ஜென்மத்தை நீ சிங்கம் புலியா போயிடும். ஏன்னா அது போல கோரப்பல்ல நல்ல நகம் எல்லாம் கொடுக்குறேன், அப்ப நீ கீரி அந்த மாதிரி சாப்பிடலாம். அப்புறம் வேற என்ன கொடுத்துருக்குது? இல்ல எதையும் நான் சாப்பிடுவேன். பறக்கிறது, ஊறுறது அந்த மாதிரி எல்லாம் இருக்காங்க சில கண்ட்ரில. அந்த மாதிரி எல்லாம் சாப்பிட எனக்கு ரொம்ப பிடிக்கும். எதையுமே எனக்கு வறுத்து சாப்பிடணும், எல்லாம் அப்படி இப்படி பார்த்தா சாப்பிடணும். இந்த மாதிரி இருக்கணும். என்னது பன்னியா போய்விடுவான். பன்னி எங்க இருக்கும்? இந்த சாக்கடையில தான் இருக்கும். அந்த சாக்கடையில என்னதான் இருக்கு தெரியாதா, நான் அதுல தான் போகும், அதையே தான் சாப்பிடுவது. பன்னியா போயிடுவான். அப்புறம் என்ன கொடுத்திருந்தது? சோம்பேறி. யாரு சோம்பேறியா இருக்கானோ, இந்த ஹியூமன் ஃபார்ம் கொடுத்துட்டு பகவான் தியானம் பண்ணாம சோம்பேறியா இருக்கானோ அவன் என்னமா போயிடுவான்? பேர், கரடி வந்து இப்படியே உட்காங்க. அதனாலதான் டெடி பேர் எல்லாம் இப்ப வச்சிருக்காங்க. சின்ன குழந்தைகளுக்கு எல்லாம் அம்மா அப்பாவோட அரவணைப்பு இருக்கோ இல்லையோ, டெடி பேர் வாங்கி கொடுத்துரும். அவ்வளவு அப்படி பெரிய உருவத்துல ஒரு டெடி பேர். அந்த டெடி பேரை கட்டிட்டு அதை தூங்கும் குழந்தை. ஹரே கிருஷ்ணா. சோ அந்த மாதிரி அழகா கொடுத்துருக்கா. இது வந்து இன்னைக்கு நேற்று கொடுத்தது இல்ல, என்னைக்கோ எழுதியாச்சு இல்லையா பகவத்கீதாலாம். சோ அந்த மாதிரி நம்ம என்ன விருப்பப்படுறோமோ அது போல நமக்கு வந்து ஒரு உடலே கிடைக்கும். அவர்கள் வெறுமனே உடலை காண்கின்றனர். ஓகே, உடல் அழிந்தவுடன் எல்லாம் முடிந்து விட்டது என்ன என்கிறார்கள், எண்ணுகின்றனர். ஆனால் உண்மை அதுவல்ல. உடலின் அழிவிற்கு பிறகும் ஆத்மா என்னது? ஆத்மாவும் பரமாத்மாவும் பல்வேறு அசைகின்ற மற்றும் அசைவற்ற உருவங்களில் நித்தியமாக தொடர்கின்றனர். அது நம்மளோட கர்மா படிக்குதான் நம்ம போறோம். பரமேஸ்வர என்னும் சம்ஸ்கிருத சொல் சில சமயங்களில் ஜீவாத்மா என்று மொழிபெயர்க்கப்படுகின்றது. ஏனெனில் இந்த உடலின் எஜமானன் ஜீவாத்மாவே. மேலும் உடல் அழிவுற்ற பிறகு அவன் மற்றொரு உருவத்திற்கு மாறுகின்றான். இந்த ஆத்மா மாறுறது. இவ்வாறு அவனே எஜமானன் ஆஃப் திஸ் பாடி. இப்ப இந்த பாடியில இருக்கேன்னா இந்த ஆத்மா தான் இந்த பாடியோட எஜமானர் அப்படின்னு. ஆனா பரமாத்மா எப்படி? இஸ் ஓனர் ஆஃப் ஆல் த பாடிஸ். ஆனால் பரமேஸ்வரா என்பது பரமாத்மாவை குறிக்கும் என்று மற்றவர்கள் விளக்குகின்றனர். எவ்வாறு இருப்பினும் எப்படி இருந்தாலும் சரி, ஆத்மா பரமாத்மா ஆகிய இருவருமே தொடர்கின்றனர். அதுதான் நமக்கு வந்து புரிஞ்சுக்கணும். என்னது? தொடர்கின்றனர். அவர்கள் அழிக்கப்படுவதில்லை. இவ்விதமாக காணக்கூடியவன் என்ன நடக்கின்றது என்பதை உண்மையில் காண முடியும். இந்த மாதிரி பார்த்தாதான் நம்ம என்ன நடக்கிறது நமக்கு புரியும். எஸ், புஷ்பா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. புஷ்பா மாதாஜி இருக்கலாம். 29 का 29. अच्छा. क्षमं भक्षन् हि सर्वत्र समवस्थितं ईश्वरं न हि नस्त्यात्मानात्मानं तदो यादि परां गतिं. சமமாக பட்சன் காண்கின்ற, ஹி நிச்சயமாக, சர்வத்திர எங்கும், சமவஸ்திதம் சமமாக நிலை பெற்ற, ஈஸ்வரம் பரமாத்மா, நா இல்லை, ஹினஸ்தி இழிவடைவது, ஆத்மனா மனதால், ஆத்மானம் ஆத்மா, தத பின்னர், யாதி அடைகின்றான், பராம் தெய்வீகமான, கதிம் இலக்கை, கதிம் இலக்கை. பரமாத்மா எல்லா இடங்களிலும் எல்லா உயிர் வாழிகளிலும் சமமாக வீட்டிருப்பதை காண்பவன் தனது மனத்தால் தன்னை இழிவுபடுத்திக் கொள்வதில்லை. இவ்வாறு அவன் தெய்வீக இலக்கை அணுகுகின்றான். பொருளுரை: பௌதீக வாழ்வை ஏற்றுள்ள உயிர் வாழி தனது ஆன்மீக வாழ்வில் இருந்து மாறுபட்ட சூழ்நிலையில் நிலை பெற்றுள்ளான்.
ஆனால் கடவுள் தனது பரமாத்மா தோற்றத்தின் மூலம் எங்கும் வீற்றிருப்பதை ஒருவன் புரிந்து கொண்டால், அதாவது பரமபுருஷ பகவானின் இருப்பை ஒவ்வொரு ஜீவன்களிலும் ஒருவனால் காண முடிந்தால், இழிவான மனப்பான்மையின் மூலம் அவன் தன்னை இழிவடைய செய்வது இல்லை. எனவே படிப்படியாக ஆன்மீக உலகிற்கு அவன் முன்னேற்றம் அடைகின்றான். பொதுவாக மனம் புலன்களை திருப்தி செய்யும் முறையில் மயங்கியுள்ளது. ஆனால் அதே மனம் பரமாத்மாவை நோக்கி திரும்பும் போது ஆன்மீகத்தை புரிந்து கொள்வதில் ஒருவன் முன்னேற்றம் அடைகின்றான். ஹரே கிருஷ்ணா. பரமாத்மா எல்லா இடங்களிலும் எல்லா உயிர் வகைகளிலும் சமமாக வீற்றிருப்பதை காண்பவன். இப்ப நமக்கு அதுவும் தெரியும். பரமாத்மா எப்படி எல்லாரும் அவருக்கு வந்து எல்லா உடலை பத்தியும் தெரியும். அவர் வந்து எஜமானர் தான். ஆனா நம்ம இந்த உடலை வந்து ஒரு எஜமானர் ஜீவாத்மா. அவர் வந்து எல்லா உடலையும் இருக்கார். இஸ் a மெயின் மாஸ்டர். அவன் சமமாக வீற்றிருப்பதை காண்பவன் தனது மனதால் தன்னை இழிவுபடுத்திக் கொள்வதில்லை. நான் என்னையே இழிவுபடுத்தினா என்ன அர்த்தம்? நானே துன்புறுத்துகிறேன். என்ன ஒரு உபவாசம் என்னது அந்த இது ஏகாதசி உபவாசம் என்னது விரதம் மேற்கொள்ளணும் அப்படின்னா ரொம்பவே கடுமா நான் வந்து விரதம் இருக்க போறேன். என்னது நிர்ஜலம்லாம் இருக்காங்க, இல்லன்னு இல்ல. இன்னும் வேற ஏதாவது இருக்கும். சரியா, ஏகாதசி இல்ல, நான் செவ்வாய்க்கிழமை விரதம், புதன்கிழமை விரதம், வெள்ளிக்கிழமை விரதம், என்னெல்லாமோ விரதம். யாரோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு உள்ள இருக்கிற ஆத்மாவையும் துன்புறுத்துறோம். நம்மதான் நம்மளையே துன்புறுத்திட்டு இருக்கிற பரமாத்மையும் துன்புறுத்திக்கிறோம். அந்த மாதிரி இவன் சரியான பாக்குறோம். என்னது, அவன் மனதால கூடி தன்னை இழிவுபடுத்தி கொள்வதில்லை. மனசால கூடி பண்ண மாட்டான். இவ்வாறு அவன் தெய்வீக இலக்கை அணுகுகின்றான். எது கொடுத்திருக்கோ ஸ்கிரிப்சர்ல என்ன கொடுத்திருக்கோ அது மாத்திரம் பண்ணும். பௌதிக வாழ்வை ஏற்றுள்ள உயிர்வாழி தனது ஆன்மீக வாழ்விலிருந்து மாறுபட்ட சூழ்நிலையில் நிலை பெற்றுள்ளார். ஆனால் கடவுள் தனது பரமாத்மா தோற்றத்தின் மூலம் எங்கும் வீற்றிருப்பதை ஒருவன் புரிந்து கொண்டால், அதாவது பரமபுருஷ பகவானின் இருப்பை ஒவ்வொரு ஜீவனிலும் ஒருவனால் காண முடிந்தால், இழிவான மனப்பான்மையின் மூலம் அவன் தன்னை இழிவடைய செய்வதில்லை. மனப்பான்மைன்னு எப்படின்னா தன்னையே துன்புறுத்திக்கிறது, இன்னொருத்தாளர் வந்து கடுஞ்சொல் பேசுறது, அந்த மாதிரி எல்லாம். அதுக்குள்ளேயே ஒரு பரமாத்மா இருக்கார் அப்படின்னு. இன்னைக்குதான் நான் வந்து ஒரு ஆள்கிட்ட பேசினேன். வந்தவன் யாரு கேட்டேன். இல்ல நான் இல்ல, வேற ஒரு ஆபீஸ் பாய் அப்படின்னா. அவன் அந்த மாதிரி பேசிருக்க கூடாது இல்லையா, எப்படி பேசுறாங்க. ஆமா ஆமா ஆண்டி அப்படி இப்படி பேசுறான். சொன்னேனே தவிர எனக்கு அப்புறம் ரொம்ப ஃபீல் ஆச்சு. சரி அவன் வந்துட்டானா அவன்கிட்ட அவன் மன்னிப்பு கேட்டுள்ளான்னு சொல்லிட்டு தான் நினைச்சேன். நீ தானே பேசுன அப்படின்னு. இல்ல அதனால நார்மலா வரவான், நீ வரலையேப்பா, நீ வந்தவனும் வேற ஆளு தெரியல. அதனாலதான் அவனுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்தேன். இல்லாட்டா என்னன்னா 4 மாசத்துல இவங்க எல்லாம் வருவாங்க. வந்து சொல்லவே வேண்டாம். அவன் வேலையை பண்ணிட்டு போயிட்டே இருப்பான். எல்லா ட்ரார் ஓபன் பண்ணுவோம், எல்லா இதையும் போட்டுட்டு ஆயிடுத்துன்னு போவான். இவன் புதுசா வந்ததுனால அவனுக்கு எல்லாம் சொல்லி கொடுக்க வேண்டியது. அவன் என்னன்னா நம்ம கடுஞ்சொல்லா யார்கிட்டயோ பேசினோம், இல்ல ரொம்ப ஆக்ஷனால காட்டினோம், இதெல்லாம் கூட வந்து தப்பு. ஏன்னா அவனை அப்ப நம்ம என்ன அர்த்தம்னா நம்ம வந்து அது ஜீவாத்மா வந்து அது ஒரு வேற ஒரு ஆளாதான் பார்த்திருக்கோம். அவனுக்குள்ள ஒரு வந்து பரமாத்மா இருக்காரு. நம்ம வந்து ஒரு கடுஞ்சொல் சொன்னோம்னா அந்த பரமாத்மா தான் இழிவுபடுத்துறோம். அந்த மாதிரி அப்ப எனிமிட்டியே கிடையாது. அவன் வந்து எல்லாரையும் சமமா பாக்குறவன். எப்படி அவனுக்கு வந்து எனிமிட்டி இருக்காது. அவன் வந்து அந்த தளத்துக்கு நம்ம வந்து மேல போகணும். ஓகே. பரமபுருஷ பகவானின் இருப்பை ஒவ்வொரு ஜீவனில் ஒருவனால் காண முடிந்தால், இழிவான மனப்பான்மையின் மூலம் அவன் தன்னை இழிவடைய செய்வதில்லை. எனவே படிப்படியாக ஆன்மீக உலகத்திற்கு அவன் முன்னேற்றம் அடைகிறான். பொதுவாக மனம் புலன்களை திருப்தி செய்யும் முறைகளில் மயங்கி உள்ளது. நம்ம மனசு எப்படி ஒரு காது ஒண்ணு கேட்கணும் தோன்றது, சரி பண்ணு பண்ணு பண்ணு, கண்ணு ஒண்ணு சொல்லும், வாய் ஒண்ணு அதை சாப்பிடணும் இதை சாப்பிடணும் சொல்லி சரி சாப்பிடு. நம்ம அந்த புலன்களுக்கு எல்லாம் தீனி போட்டு இருக்கோம். சரி சொல்லும் போது என்னது, அது பவர்ஃபுல் ஆயிடுறது, நம்மளை ஈட்டி மாதிரி குத்தும். அப்ப நம்ம என்ன எப்படி இருக்கணும், மனசை வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணி புலன்களை கண்ட்ரோல் வைக்கணும். அது புலன்களை திருப்திப்படுத்துறதுக்கு மனசை யூஸ் பண்ணக்கூடாது. மனசு சொல்லணும், நோ இப்ப சாப்பிடக்கூடாது, இது சாப்பிடக்கூடாது, இப்போ ஜப்பம் முடிஞ்சோடுதான் சாப்பிடணும், குளிச்சப்பறம் தான் இது பண்ணணும், எல்லாத்தையும் நம்ம மனசு சொல்லணும். அதுபடிக்கு அது கேட்கணும். அந்த மனசு சொல்றதுக்கு எப்படி இன்டெலிஜென்ஸ் தான் நான் வந்து மனசை கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ வி ஹேவ் டு பி இன்டெலெக்சுவலி ஸ்ட்ராங். அந்த மாதிரி. ஓகே. அப்போ எனவே படிப்படியாக ஆன்மீக உலகிற்கு அவன் முன்னேற்றம் அடைகிறான். பொதுவாக மனம் புலன்களை திருப்தி செய்யும் முறைகளில் மயங்கி உள்ளது. ஆனால் அதே மனம் பரமாத்மாவை நோக்கி திரும்பும் போது ஆன்மீகத்தை புரிந்து கொள்வதில் ஒருவன் முன்னேற்றம் அடைகின்றான். எல்லாருமே 18 days கோர்ஸ் பண்ணணும். எனக்கு எல்லாம் 18 days அப்படி கண்ணு முன்னாடி வருது. ஒருவோட அந்த இதெல்லாம் பிக்சர்ஸ் எல்லாம் வருது நினைவா. எஸ். அடுத்தது யாரு மாதாஜி? ராஜேஸ்வரி மாதாஜி படிக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் கொஞ்சம் வேலை இருக்கு மாதாஜி, கிளம்புறேன். நான் போடுறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ராஜேஸ்வரி மாதாஜி இருக்கேளா? மாதாஜி இல்லை, சாந்தி மாதாஜி படிங்க. படிக்கிறேன். பதம் 13.30 பிரகிருத்யைவ ச கர்மா பிரகிருத்யைவ ச கர்மாணி கிரியமானானி சர்வசக ய பஷ்யதி ததா மான மகாதாரம் ச பஷ்யதி.
பிரகிருதியா ஜட இயற்கையினால் ஏவ நிச்சயமாக ச மேலும் கர்மாணி செயல்கள் கிரியமானானி செய்யப்படுகின்றன. சர்வஷ எல்லா விதங்களிலும் எவனொருவன் பஷ்யதி காண்கின்றான், ததா மேலும் ஆத்மானம் தன்னை அகாதாரம் செய்யாதவன் ச அவன் பஷ்யதி பக்குவமாக காண்கின்றான். மொழிபெயர்க்கு இயற்கையும் அனுபவிப்பவனும் உணர்வும். எவனொருவன் ஜட இயற்கையில் படைக்கப்பட்ட உடலை எல்லா செயல்களையும் செய்கின்றது என்பதையும் ஆத்மா என்பதையும் செய்வதில்லை என்பதையும் காண்கின்றானோ அவன் உண்மையில் காண்கின்றான். பொருளுரை: ஆத்மாவின் உடல் பரமாத்மாவின் மேற்பார்வையில் கீழ் ஜட இயற்கையினால் தயாரிக்கப்பட்டுள்ளது. மேலும் உடல் சம்பந்தமாக நடைபெறும் செயல்களில் எதுவும் அவனால் செய்யப்படுவே அல்ல. இன்பத்திற்கோ துன்பத்திற்கோ என்னவெல்லாம் செய்ய வேண்டாமோ அவற்றை செய்யும்படி உடலின் சுபாவம் ஒருவனை வற்புறுத்துகின்றன. இருப்பினும் ஆத்மாவானது உடலின் இத்தகைய செயல்கள் எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டதாகும். ஒருவனின் முந்தைய விருப்பங்களுக்கு ஏற்ப தற்போதைய உடல் வட்டது. இத்தகைய பூர்த்தி செய்வதற்காக ஒருவனுக்கு உடல் கொடுக்கப்படுகின்றது. அவனும் அதற்காக செய்யப்படுகின்றான். அவன் ஆசைகளை பூர்த்தி செய்வதற்காக பரமபுருஷனால் வடிவமைக்கப்பட்ட இயந்திரம் இந்த உடல் என்று கூறலாம். ஆசைகளின் காரணத்தினால் ஒருவன் துன்புறுவதற்கான சூழ்நிலைகளிலோ இன்புறுவதற்கான சூழ்நிலைகளிலோ வைக்கப்படுகின்றன. உயிர் வாழியை பற்றிய இந்த தெய்வீக பார்வை வளர்ச்சி பெறும்போது ஒருவன் உடலின் செயல்களில் இருந்து பிரித்து விடுகிறது. இத்தகு பார்வையுடையவன் உண்மையில் காண்பவனாகின்றான். ஹரே கிருஷ்ணா. இன்னும் எவ்வளவு கிளாரிட்டி கொடுத்துட்டே இருக்காரு பகவான். எவனொருவன் ஜட இயற்கையினால் படைக்கப்பட்ட உடலே எல்லா செயல்களையும் செய்கின்றது என்பதையும் ஆத்மா எதையும் செய்வதில்லை என்பதையும் காண்கின்றானோ அவனையும் உண்மையில் காண்கின்றான். இது நம்ம உடலாலதான் எல்லாம் பண்றோம். உடலை வச்சுதான் ஆன்மா எல்லாத்தையும் வேலை பண்றது. ஆத்மாக்கு இதுக்கு வந்து சம்பந்தம். ஆத்மா ஆசை இருக்கும் ஆத்மாக்கு, அந்த உடலை வைத்துதான் அது பண்றது. இது புரிஞ்சுக்கிறான், சரியாக காண்கிறான் அப்படின்னு. உடல் பரமாத்மாவின் மேற்பார்வையின் கீழ் ஜட இயற்கையினால் தயாரிக்கப்பட்டுள்ளது. மேலும் உடல் சம்பந்தமாக நடைபெறும் செயல்களில் எதுவும் அவனால் செய்யப்படுபவை அல்ல. இன்பத்திற்கோ துன்பத்திற்காகவோ என்னவெல்லாம் செய்ய வேண்டாமோ அவற்றை செய்யும்படி உடலின் சுபாவம் ஒருவனை வற்புறுத்துகின்றது. இருப்பினும் ஆத்மாவானது உடலின் இத்தகைய செயல்கள் எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டதாகும். ஒருவனின் முந்தைய விருப்பங்களுக்கு ஏற்ப தற்போதைய உடல் வழங்கப்பட்டுள்ளது. இப்பதான் நம்ம பார்த்தோம் இல்லையா, நம்ம முன்னாடி என்ன இப்ப ஹியூமன் பீங்கா பிறந்திருக்கோம்னா இதுக்கு முன்னாடி ஜென்மத்துல நல்ல கர்மா பண்ணிருக்கோம். அதனால நம்ம ஒரு ஹியூமன் ஃபார்ம் கிடைச்சிருக்கு. ஏன் புழுவா பூச்சியை போல நம்ம இப்போ அந்த ஃபார்ம்ல முடிஞ்சு வந்திருக்கோம். நம்ம அதெல்லாம் முடிஞ்சு போன ஜென்மத்திலேயே ஒரு ஹியூமன் ஃபார்ம் இருந்திருக்கலாம். அதனால படிப்படியா இப்ப நம்ம ஆன்மீகத்துல வந்திருக்கோம்னாக்கா ஏதோ நல்ல கர்மாவையும் சரி, இன்னும் நல்ல ஆன்மீகத்தை உனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா, சரி அடுத்த ஜென்மம் உனக்கு ஒரு ஹியூமன் ஃபார்ம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஹியூமன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. அதனாலதான் நமக்கு அதுல நாட்டம் வருது, நம்ம அதை படிச்சிருக்கோம். சோ நமக்கு இந்த ஒரு உருவம் கிடைச்சிருக்கிறது இட்ஸ் பிகாஸ் ஆஃப் அவர் பாஸ்ட் கர்மா தான். சோ இருப்பினும் ஆத்மாவானது உடலின் இத்தகைய செயல்கள் அப்பாற்பட்டது. ஒருவனின் முந்தைய விருப்பங்களுக்கு ஏற்ப தற்போதைய உடல் வழங்கப்பட்டுள்ளது. இச்சைகளை பூர்த்தி செய்வதற்காகவே ஒருவனுக்கு உடல் கொடுக்கப்படுகின்றது. அவனும் அதற்கேற்ப செயல்படுகின்றான். அவனது ஆசைகளை பூர்த்தி செய்வதற்காகவே பரமபுருஷரால் வடிவமைக்கப்பட்ட இயந்திரமே இந்த உடல். சரி, உனக்கு அந்த மாதிரி ஆசை இல்லையா, பகவானை ப்ரே பண்றதுக்கு உனக்கு ஆசையா, சரி ஒரு உருவம் கொடுத்துட்டேன். என்ன ஃபேக்டரியில இது பண்றாங்களே ப்ராடக்ட், அது போல டெய்லர் மேட் ப்ராடக்ட் நம்ம எல்லாம். சோ இது இயந்திரம் தான், நம்ம எல்லாம் ஒரு இயந்திரம் இந்த உடல் என்று கூறலாம். ஆசைகளின் காரணத்தினால் ஒருவன் துன்புறுவதற்கான சூழ்நிலைகளிலோ இன்புறுவதற்கான சூழ்நிலைகளிலோ வைக்கப்படுகின்றான். உயிர் வாழியை பற்றிய இந்த தெய்வீக பார்வை வளர்ச்சி பெறும்போது அது ஒருவனை உடலின் செயல்களில் இருந்து பிரித்து விடுகிறது. ஏன்னா இப்ப நம்ம பௌதிக உலகத்துல நமக்கு என்ன இருக்கும், ஒரு டிவி சீரியல் போயிட்டு இருக்கோம், ஒரு ஏதோ பிக்சரை பத்தி ஏதோ யாரோ பேசிட்டு இருப்பா, ஹோட்டலுக்கு போலாம் சொல்லுவா, இதான் இருக்கும். அதுலயே நம்ம அந்த டைம் எல்லாம் போகக்கூடாதுலாம் கிடையாது. பட் வி ப்ரிஃபர் ஒரு கிளாஸ், இந்த கிளாஸ் இருக்கே, இந்த கிளாஸ்க்கு வரணும், இந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டோட நம்ம கிளாஸ் இல்லை, ஒரு கோயில் போறதானாலும் சரி, எதுவுமே இந்த நிறைய இடம் இருக்கு. மாலுக்கு போகலாம், எங்க வேணா போகலாம். ஆனா ஒரு கோயிலை தேடின்னு போறோம் ஏன்? சோ அதெல்லாம் தான் அப்ப நமக்கு ஆப்ஷன் நிறைய இருக்கு. இருந்தாலும் நம்ம இந்த செலக்டடா நம்ம நல்ல இது விஷயங்கள் பண்ணும்போது என்னது இது சூழ்நிலைக்கு ஏற்ப நம்ம ப்ரிஃபர் பண்ணிட்டு பண்றோம். சோ சூழ்நிலை அந்த மாதிரி துன்புறுவதற்கான சூழ்நிலைகளிலோ இன்புறுவதற்கான சூழ்நிலைகளிலோ வைக்கப்படுகின்றார். உயிர் வாழியை பற்றி இந்த தெய்வீக பார்வை வளர்ச்சி பெறும்போது அது ஒருவனை உடலின் செயல்களிலிருந்து பிரித்து விடுகிறது.
அவன் வந்து தெரிஞ்சுக்கணும் இது ஆத்மா பண்றதுல இந்த உடலாலதான் நான் வந்து இந்த கண்ணு காதெல்லாம் இருக்கே அது ஒரு ப்ரிஃபர் பண்றது, அதனாலதான் நான் அதை வந்து டேஸ்ட் பண்ணும், அதை நான் சாப்பிடுறேன். ஆமா அதெல்லாம் சொல்றதே கிடையாது. இத்தகு பார்வையுடையவன் உண்மையில் காண்பவன் ஆகிய. சாந்தி மந்தன் படிச்சு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரே நிமிஷம் மாதாஜி. யதா பூத ப்ருதக் பாவா ஏகஸ்தம் அனுபஷ்யதி தத ஏவ ச விஸ்தாரம் பிரம்ம சம்பத்யதே ததா. யதா எப்போது, பூத உயிர் வாழிகளின் ப்ருதக் பாவம் தனிப்பட்ட அடையாளங்கள், ஏகஸ்தம் ஒன்றில் அமைந்திருப்பதை, அனுபவிஷ்யதி அதிகாரிகளின் மூலமாக காண முயல்பவன், தத ஏவ அதன் பின் ச மேலும், விஸ்தாரம் விரிந்த, பிரம்ம பூரணம் சம்பேத்தியதே அவன் அடைகின்றான், ததா அச்சமயத்தில். அறிவுள்ள மனிதன் பல்வேறு ஜட உடல்களில் பல்வேறு தோற்றங்களை காண்பதை நிறுத்தி உயிர்வாழிகள் எவ்வாறு எங்கும் பறந்துள்ளனர் என்பதை எப்போது காண்கிறானோ அப்போது அவன் பிரம்மன் உணர்வை அடைகின்றான். பொருளுரை: தனது பல்வேறு இச்சைகளின் காரணத்தினால் ஜீவாத்மா பற்பல உடல்களை ஏற்கின்றான் என்றும் உண்மையில் அவை ஆத்மாவிற்கு சொந்தமானவை அல்ல என்றும் எப்போது ஒருவன் காண்கின்றானோ அப்போதே அவன் உண்மையில் காண்கின்றான். ஜட கருத்துடன் நாம் வாழ்க்கை வாழும்போது சிலரை தேவராக, சிலரை மனிதராக, நாயாக, பூனையாக காண்கின்றோம். இது பௌதீக பார்வை, உண்மையான பார்வை அல்ல. இந்த ஜட வேறுபாடுகள் வாழ்வை பற்றிய ஜட கருத்துக்களினால் எழுபவை. ஜட உடல் அழிவுற்ற பின்னர் ஆத்மா ஒன்றே. ஆன்மீக ஆத்மா ஜட இயற்கையின் தொடர்பினால் பல்வேறு விதமான உடல்களை அடைகின்றது. இதை ஒருவன் காண இயலும்போது அவன் ஆன்மீக கண்ணோட்டத்தை அடைகின்றான். இவ்வாறாக மனிதன், மிருகம், பெரியவன், சிறியவன் முதலிய வேறுபாடுகளிலிருந்து விடுபட்டு உணர்வினை தூய்மைப்படுத்தி ஆன்மீக அடையாளத்தினை கிருஷ்ண உணர்வில் அபிவிருத்தி செய்ய முடியும். அதன் பின்னர் ஒருவன் எவ்வாறு விஷயங்களை காண்பான் என்பது அடுத்த ஸ்லோகத்தில் விளக்கப்படும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஈஸிதான், இதனால ஒரு வாரி கொஞ்சம். அறிவுள்ள மனிதன் பல்வேறு ஜட உடல்களில் பல்வேறு தோற்றங்களை காண்பதை நிறுத்தி உயிர்வாழிகள் எவ்வாறு எங்கும் பிரிந்துள்ளனர் என்பதை எப்போது காண்கின்றானோ அப்போது அவன் பிரம்மன் உணர்வை அடைகின்றான். ஒருத்தருக்கும் ஒரு ரூபம் தான் கொடுத்திருக்கே தவிர இருக்கிற உள்ள ஆத்மா என்னது, பரமாத்மா ஒண்ணுதான். எல்லாரோட உடல்லையும் இது ஆத்மா இருக்கு. ஆனா ஒன்லி பாக்கிறதுக்கு ஒருத்தன் குள்ளம், ஒருத்தன் நெட்டையா இருக்கான், ஒருத்தன் குள்ளமா இருக்கான், ஒருத்தன் கருப்பா இருக்கான், ஒருத்தன் சிவப்பா இருக்கான், அந்த மாதிரி ஆணா இருக்கான், பெண்ணா இருக்கான், வேற மிருகமா இருக்கான், அந்த மாதிரி ஒரு உருவம் தான் வேற வித்தியாசப்படுறதே தவிர இருக்கிற ஆத்மா ஒன்றுதான். ஆத்மா தான் இருக்கான் எல்லா உடல்லையும் அப்படின்னு. சோ அது மாதிரிதான் கரெக்டா பாக்குறாங்க. தனது பல்வேறு இச்சைகளின் காரணத்தினால் ஜீவாத்மா பற்பல உடல்களை ஏற்கின்றான் என்றும் உண்மையில் அவை ஆத்மாவிற்கு சொந்தமானவை அல்ல என்றும் எப்போது ஒருவன் காண்கின்றானோ அப்போதே அவன் உண்மையை காண்கிறான். ஜடக்கருத்துடன் நாம் வாழ்க்கை வாழும் போது சிலரை தேவராக, சிலரை மனிதனாக, நாயாக, பூனையாக காண்கிறோம். ஜட இயற்கையில நம்ம தான் பார்க்கிறோம். ஒருத்தர் ஆணு, பெண்ணு எல்லாம் வித்தியாசப்படுறது. ஆனா ஆன்மீகத்தை பார்த்தா இது எல்லாம் உள்ள ஸ்கெலிட்டன் மாதிரி. இப்ப நம்ம எக்ஸ்ரே பார்த்தா என்ன இருக்கும், ஆண் பெண் ஒன்றும் தெரியாது. எல்லாம் எக்ஸ்ரே பார்த்தா எல்லாம் ஒரு ஹார்ட்டோட எக்ஸ்ரே பார்த்தா எல்லாரோட ஹார்ட்டும் சேமா தான் இருக்கும். அந்த மாதிரி நம்ம எக்ஸ்ரே ஐஸ் வேணும் நமக்கு. எல்லாரையும் வந்து அந்த மாதிரி எலும்பு மாதிரி இல்லை, எல்லாருக்குள்ளயும் ஆத்மா இருக்கான்னு பார்க்கணும் அப்படின்னு பொறுத்திருக்கு. எப்போது ஒருவன் காண்கிறான் அப்போதே அவன் உண்மையில் காண்கின்றான். ஜடக்கருத்துடன் நாம் வாழ்க்கை வாழும்போது சிலரை தேவராக, சிலரை மனிதராக, நாயாக, பூனையாக காண்கிறோம். இது பௌதிக பார்வை. உண்மையான பார்வை அல்ல. இந்த ஜட வேறுபாடுகள் வாழ்வை பற்றி ஜடக்கருத்துகளினால் எழுபவை. ஜட உலக அழிவுற்ற பின்னர் ஆத்மா ஒன்றே. ஆன்மீக ஆத்மா ஜட இயற்கையின் தொடர்பினால் பல்வேறு விதமான உடல்களை அடைகின்றன. இன்னைக்கு இந்த சட்டை போடணும்னா நாளைக்கு வேற சட்டை போடணும். அதே போல இந்த ஜென்மத்துல இந்த ஒரு ஃபீமேலா பிறந்திருக்கோம்னா அடுத்த ஜென்மத்துல மேலா போவோம், இல்ல ஒரு மிருகமா போவோம், மரமா போவோம். டிபெண்ட்ஸ் ஆன் இந்த ஜென்மத்தை நம்ம எப்படி கர்மா பண்றோமோ இப்போ அந்த மாதிரி பாக்குறோம் தான் கரெக்டா பாக்குறோம். ஓகே, சோ பல்வேறு விதமான உடல்களை அடைகின்றான். இதை ஒருவன் காண இயலும்போது அவன் ஆன்மீக கண்ணோட்டத்தை அடைகின்றான். இவ்வாறாக மனிதன், மிருகம், பெரியவன், சிறியவன் போன்ற வேறுபாடுகளில் இருந்து விடுபட்டு தனது உணர்வினை தூய்மைப்படுத்தி தனது ஆன்மீக அடையாளத்தினை கிருஷ்ண உணர்வில் அபிவிருத்தி செய்ய முடியும். அதன் பின்னர் ஒருவன் எவ்வாறு விஷயங்களை காண்பான், அதெல்லாம் புரிஞ்சுட்டான். அதுக்கப்புறம் அவன் எப்படி பாக்குறான் என்பது அடுத்த பாகத்தில் விளக்கப்படும். சாஸ்வதா இருக்கானா மாதாஜி? சாந்தி மாதாஜி? மாதாஜி சாஸ்வதா இல்லைங்க மாதாஜி, அங்க இருக்கா, அங்க அம்மா வீட்டுல இருக்கா.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஏதோ ப்ராப்ளம் மாதாஜி. படிக்க முடியலையா? இப்ப உங்களுக்கு வாய்ஸ் கேக்குது, ஆனா அது ஏதோ மூவ் ஆயிட்டே இருக்கு. ஓ, இப்போ இப்போ இப்ப பரவாயில்ல மாதாஜி. ஓகே, கஷ்டமா இருந்தா நான் படிச்சு விடுறேன் மாதாஜி. நான் படிக்கிறேன் மாதாஜி. நான் படிக்கிறேன். நிக்கிறது மாதாஜி. படிங்க. அநாதித்வாத் நிர்குணத்வாத் பரம ஆத்மா அயம் அவ்யய ஷரீரஸ்த அபி கௌந்தேய ந கரோதி ந லிப்யதே. மொழிபெயர்ப்பு: அநாதித்வாத் நித்தியமான தன்மையினால், நிர்குணவாத் திவ்யமாக இருப்பதால், பரம ஜட இயற்கைக்கு அப்பாற்பட்ட, ஆத்மா அயம் இந்த, அவ்யக அழிவற்ற, ஷரீரஸ்த உடலில் வீற்று, அபி இருந்தாலும், கௌந்தேய குந்தியின் மகனே, ந கரோதி எதையும் செய்வதில்லை, ந லிப்யதே அவன் பந்தப்படுத்துவதும் இல்லை. மொழிபெயர்ப்பு: நித்தியத்தின் பார்வையை உடையவர்கள் அழிவற்ற ஆத்மா தெய்வீகமானது, நித்தியமானது, இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டது என்பதை காண முடியும். ஜட உடலின் தொடர்பில் இருந்தாலும் கூட அர்ஜுனா, ஆத்மா எதையும் செய்வதோ பந்தப்படுத்துவதோ இல்லை. பொருளுரை: ஜட உடல் பிறவி எடுப்பதால் உயிர்வாழியும் பிறப்பதாக தோன்றலாம். ஆனால் உண்மையில் உயிர்வாழி நித்தியமானவன், அவன் பிறப்பற்றவன். ஜட உலகில் இருந்தாலும் கூட அவன் நித்தியமானவனும் தெய்வீகமானவனும் ஆவான். இயற்கையை அனுபவிப்பனும். எனவே அவன் அழிக்கப்பட முடியாதவன். இயற்கையிலே அவன் ஆனந்தமயமானவன். அவன் தன்னை எந்த ஜட செயல்களிலும் ஈடுபடுத்திக் கொள்வதில்லை. எனவே ஜட உடல்களின் தொடர்பினால் ஆற்றப்படும் செயல்கள் அவனை பந்தப்படுத்துவதில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நித்தியத்தின் பார்வையை உடையவர்கள் இல்ல, இந்த சரியா புரிஞ்சுருக்கா? நித்தியம் என்னது, அநித்தியம் என்னது எல்லாம் தெரிஞ்சிருக்கணும். அழிவற்ற ஆத்மா தெய்வீகமானது, நித்தியமானது, இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டது என்பதை அவன் காண முடியும். ஜட உடலின் தொடர்பில் இருந்தாலும் கூட அர்ஜுனா, ஆத்மா எதையும் செய்வதோ பந்தப்படுத்துவதோ இல்லை. ஆத்மா இஸ் டிஃப்ரெண்ட், பாடி டிஃப்ரெண்ட் சொல்லிட்டு தெரியாது. ஜட உடல் பிறவி எடுப்பதால் உயிர் வாழியும் பிறப்பதாக தோன்றலாம். நமக்கு ஹாப்பி பர்த்டே நம்ம செலிப்ரேட் பண்றோம், உயிர் வாழி நம்ம பிறந்திருக்கோம்னு தோன்றது. ஆனா நம்ம என்னைக்குமே நித்தியமா இருக்கோம். ஆனால் உண்மையில் உயிர் வாழி நித்தியமானவன், அவன் பிறப்பற்றவன். ஜட உடலில் இருந்தாலும் கூட அவன் நித்தியமானவனும் தெய்வீகமானவன். நாட் ஓன்லி நித்தியம், தெய்வீகமானவன். நம்ம எல்லாருமே தெய்வீகம், ஏன்னா பகவானுடைய அம்சங்கள். நம்ம எல்லாம் தெய்வீகமானவதான். எனவே அவன் அழிக்கப்பட முடியாதவன். இயற்கையிலேயே அவன் ஆனந்தமயமானவன். சச்சித் ஆனந்தா தான், நமக்கும் அந்த மாதிரி பேர் தான். அவன் தன்னை எந்த ஜட செயல்களிலும் ஈடுபடுத்திக் கொள்வதில்லை. எனவே ஜட உடல்களின் தொடர்பினால் ஆற்றப்படும் செயல்கள் அவனை பந்தப்படுத்துவதில்லை. ஒரே ஒரு நிமிஷம். 33 எவ்வளவு பெருசு, 34 எவ்வளவு பெருசு பார்த்துப்பேன். 35 முடிச்சுடலாமா? 35 வரைக்கும் என்ன சொல்றேன்? 33 இல்ல, நான் படிக்கிறேன் மாதாஜி. நான் படிக்கவே இல்லையே, என்ன படிக்க. இப்ப எது படிச்ச மாதாஜி? 32 படிச்சான்னு நினைக்கிறேன். நான் 33 படிச்சோம். எஸ். யதா சர்வகதம் சௌக்ஷ்மியம் யதா சர்வகதம் சௌக்ஷ்மியாதாகாசம் நோபலிப்யதே சர்வத்ர அவஸ்திதோ தேஹே ததாத்மானோபலிப்யதே. யதா போல, சர்வகதம் எங்கும் பரவி இருப்பதை, சௌக்ஷ்மியாத் நுண்ணியமானதால், ஆகாயம் ந என்றும் இல்லை, உபலிப்யதே கலப்பது, சர்வத்திர எங்கும், அவஸ்திதக நிலை பெற்ற, தேகே உடலில், ததா அதுபோல, ஆத்மா ந என்றும், உபலிப்யத்தை கலப்பது. மொழிபெயர்ப்பு: எங்கும் நிறைந்திருந்தாலும் தனது நுண்ணிய இயற்கையினால் ஆகாயம் எதனுடன் கலக்காமல் இருக்கின்றது. ஆகாயம் எப்படி பாக்குறதுக்குனா, தூரக்க பார்த்தா ஆகாயமும் பூமியும் தொற்றாப்புல இருக்கும். ஆனா ஆகாயம் இங்க இருக்கு. சோ அந்த மாதிரி எப்படி இருக்கோ அது போல பிரம்மனின் பார்வையில் நிலை பெற்றுள்ள ஆத்மா உடலில் அமைந்திருந்தாலும் உடலுடன் கலப்பதில்லை. என்ன கொடுத்திருக்க பிரபுபதம்? என்ன கொடுத்திருக்கார்? நீர், மண், மலம் மற்றும் என்னவெல்லாம் இருக்கின்றதோ எல்லாவற்றிலும் காற்று புகுகின்றது. காற்று இல்லாத இடம் இருக்கா? இல்லை. எல்லாத்தையும் இருக்கு.
இருப்பினும் அது எதனுடனும் கலப்பதில்லை. ஒரு மல்லிகை விற்கிறானா அந்த இடத்துல போச்சுன்னா நல்ல மனம் வரும். அப்புறம் ஒரு சாக்கடை வந்தா கெட்ட மனம். அது காத்து மாத்துக்கு போயிட்டே இருக்கும். அது ஒரு இதுலயும் கலக்கிறது இல்லை. அது போலவே உயிர் வாழி பல்வேறு விதமான உடல்களில் அமைந்திருந்தாலும் தனது நுண்ணிய தன்மையினால் அவற்றிலிருந்து தனித்து விளங்குகின்றான். எனவே ஆத்மா இவ்வுடலின் தொடர்பில் இருப்பது எவ்வாறு என்பதையும், உடல் அழிவற்ற பின்னர் அவன் எவ்வாறு வெளியில் உள்ளான் என்பதையும் ஜட கண்களால் காண்பது சாத்தியமல்ல. ஜட விஞ்ஞானத்தால் இதை ஆய்ந்தறிய யாராலும் முடியாது. ஜட இதுல நம்ம பார்த்தோம்னா எதுவோ ஒருத்தன் இறந்து போயிட்டான், போயாச்சு, அவன் போட்டோ மாலை மாட்டுறது அந்த மாதிரி இருக்கும். ஆனா ஆன்மீக கண்ணோட்டத்துல பார்த்ததுனாக்கா அப்படியே அந்த ஒரு ஆத்மா அந்த உடலை கழட்டி போட்டு வேறொரு உடலை ஏத்துட்டு போயிட்டே இருக்கும். ஆனா நம்ம சம்பந்தம் எல்லாம் எல்லாமே உடலோட சம்பந்தப்படுறதுனால நமக்கு ஒரு வருத்தம் இருக்கும். யதா பிரகாஷயத் ஏக கிருஷ்ண லோகமிமம் ரவிஹி க்ஷேத்ரம் க்ஷேத்ரி ததா கிருஷ்ணம் பிரகாஷயதி பாரத. யதா போல பிரகாஷயதி பிரகாசப்படுத்துவதை, ஏக ஒரு, கிருஷ்ணம் முழு, லோகம் இமம் இந்த, ரவிஹி சூரியன், க்ஷேத்திரம் இவ்வுடல், க்ஷேத்ரி ஆத்மா, ததா அது போலவே, கிருஷ்ணம் எல்லாவற்றையும், பிரகாஷயதி பிரகாசமாக்குகிறது. பாரதா பாரதனின் மைந்தனே. பரதனின் மைந்தனே, ஒரே ஒரு சூரியன் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் பிரகாசமாக்குவதை போல உடலினுள் இருக்கும் ஆத்மா தனது உணர்வினால் உடல் முழுவதையும் பிரகாசப்படுத்துகின்றது. அந்த ஒரு உடல்ல அந்த ஆத்மா இருக்கிறதுனால we are able to move எல்லாம் பண்ண முடியாது. The moment it goes out, நம்ம உடலை வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாது. இது கார் அண்ட் டிரைவரோட எக்ஸாம்பிள் இந்த 18 days கோர்ஸா கொடுத்துருக்காங்க. ஆனா அது எப்படி கார் தானா போவாது, அந்த டிரைவர் உட்கார்ந்து அந்த மெஷினை ஆப்ரேட் பண்ணாதான் போகும். ஆனா கார் டிரைவருக்கு என்னன்னா திரும்பி அந்த டிரைவர் வரலாம், காருக்குள்ள வெளியில போகலாம், திரும்பி வரலாம். ஆனா ஆத்மா அப்படி இல்லை. ஒரு வாட்டி ஒரு உடலை எடுத்துன்னா அது அந்த உடலை விட்டு போயாச்சுன்னா திரும்பி அதே உடல்ல திரும்பி வராது. அதுதான் டிஃபரன்ஸ். ஆனா அந்த டிரைவர் அந்த கார்ல உட்கார்லதான் கார் போகாது. அந்த மாதிரிதான் நம்ம ஆத்மா இந்த உடல்ல இருந்தாதான் உடல் செயல்படும். ஃபுல்லா அந்த கான்சியஸ்ல எல்லாமா பிரகாசப்படுகிறது சொல்லி போட்டு. உணர்வை பற்றி பல்வேறு கொள்கைகள் இருக்கின்றன. இங்கே பகவத்கீதை சூரியனும் சூரிய கதிர்களும் உதாரணமாக கொடுக்கப்பட்டுள்ளன. ஓரிடத்தில் அமைந்துள்ள சூரியன் எங்க இருக்கு? எல்லா கண்ட்ரில பார்த்தா சூரியன் ஒரு இடத்துலதான் இருக்கும். ஆனா அங்க டே டைம்னா நமக்கு இங்க நைட்டா இருக்கும், இங்க டே டைம்னா அங்க நைட்டா இருக்கும், அந்த மாதிரி. ஆனா சூரியன் ஒரே இடத்துலதான் இருக்கு. சோ அந்த மாதிரி உதாரணம் கொடுக்கப்பட்டுள்ளது. ஓரிடத்தில் அமைந்துள்ள சூரியன் அகிலம் முழுவதையும் பிரகாசப்படுத்துவதை போல சிறு துகளாகி ஆன்மீக ஆத்மா உடலின் இதயத்தில் அமைந்திருந்தாலும், துகள்னா எவ்வளவு சின்னது, 1/10,000 அவ்வளவுதான் சின்னது. ஆனால் உடலில் இதயத்தில் அமைந்திருந்தாலும் உணர்வின் மூலம் உடல் முழுவதையும் பிரகாசப்படுத்துகின்றது. எனவே சூரிய கதிர் அல்லது வெளிச்சமானது சூரியன் இருப்பதற்கு சாட்சியாக விளங்குவதை போல உணர்வானது ஆத்மா இருப்பதற்கு சாட்சியாக விளங்குகிறது. அப்போ சூரியனோட எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இங்கேயோ இருக்கு சூரியன், ஆனா காலையில ஆயிடுச்சுன்னா அந்த சூரிய கதிர் வந்தா எப்படி பிரைட்னஸ் வருதோ அதே மாதிரிதான் நம்ம உடல்ல ஆத்மா சூரியன் மாதிரி இருக்குது. உணர்வானது ஆத்மா இருப்பதற்கு சாட்சியாக விளங்குகிறது. உடலில் ஆத்மா இருக்கும் பொழுது உணர்வானது உடல் முழுவதையும் காணப்படுகின்றது. ஆத்மா உடலில் இருந்து நீங்கிய உடனேயே உணர்வு எதுவும் இருப்பதில்லை. அறிவுள்ள எந்த மனிதனாலும் இதனை எளிமையாக புரிந்து கொள்ள முடியும். எனவே உணர்வு என்பது ஜட பொருள்களின் கலவையினால் உற்பத்தி செய்யப்படுவது அல்ல, அது ஆத்மாவின் அறிகுறியாகும். உணர்வுங்கிறது ஆத்மா இருக்கிறதுனாலதான் உணர்வு. ஆத்மாவின் உணர்வும் பரம உணர்வும் தன்மையில் ஒன்றாக இருப்பினும் ஆத்மாவின் உணர்வு பரமமானது அல்ல. ஏனெனில் ஒரு குறிப்பிட்ட உடலின் உணர்வும் மற்றொரு உடலின் உணர்வும் ஒன்றாக இருப்பதில்லை. ஆனால் ஜீவாத்மாவின் நண்பனாக எல்லா உடல்களிலும் வீற்றிருக்கும் பரமாத்மாவோ எல்லா உடல்களிலும் உணர்கின்றார். இதுவே தனிப்பட்ட உணர்விற்கும் பரம உணர்விற்கும் இடையிலான வேறுபாடாகும். क्षेत्रज्ञयोरेव अन्तरं ज्ञानचक्षुषा भूत प्रकृति मोक्षं च ये विदुर्यान्ति ते परम्. உடலுக்கும் க்ஷேத்ரஜ்ஞோ உடலின் உரிமையாளனுக்கும் ஏவம் இவ்வாறு அந்தரம் வேறுபாடு ஞான சக்ஷுஷா ஞானத்தின் கண்ணோட்டத்தில் பூத உயிர்வாழி பிரகிருதி ஜட இயற்கையிலிருந்து மோக்ஷம் முக்தி ச மேலும் யாரெல்லாம் விது அறிகின்றாரோ யாந்தி அணுகுகின்றனர் தே அவர்கள் பரமனை. மொழிபெயர்ப்பு: உடலுக்கும் உடலின் உரிமையாளனுக்கும் இடையிலான இந்த வேறுபாட்டை ஞான கண்களை கொண்டு அறிந்து ஜட இயற்கையின் பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான வழிமுறையையும் புரிந்து கொண்டவர்கள்
பரம இலக்கினை அடைகின்றான். இதெல்லாம் தெரிஞ்சுட்டு இருக்கும் போது என்னது, அவன் வந்து பரம இலக்கம் வந்து அடையறதுக்கு நல்ல ஒரு அறிகுறி. இந்த 13ஆம் அத்தியாயத்தின் விளக்கம் யாதெனில், உடலின் உரிமையாளன் பரமாத்மா ஆகியவற்றிற்கு இடையிலான வேறுபாட்டை ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதே முக்திக்கான வழிமுறை. அதுதான் வந்து மெயினா இதெல்லாம் எதுவும் சொல்லிருக்கணும். நமக்கு இதுலயே முக்தி பெறணும்னா நாட் பிசிக்கல் முக்தி, நம்ம இங்கே இந்த உலகத்திலேயே இருந்து இதே நம்ம ஆயுள், இப்ப நம்ம ஒரு ஜீவம் ஒரு என்னது ஒரு லைஃப் லீட் பண்ணியிருக்கோம், இதுலயே நம்ம வந்து முக்தி பெறப்போல ஒரு லைஃப் லீட் பண்ணலாம். எப்போ இந்த விளக்கம் எல்லாம் கொடுத்திருக்காங்க, இதெல்லாம் நல்லா புரியுண்டு when you observe, அதில் நம்ம வந்து அப்சர்வ் பண்ணி நம்ம வாழ்க்கையில அது கொண்டு வந்தோம்னாக்கா நமக்கு முக்தி பெற்ற நிலையில இருக்கும். ஒரு கம்ப்ளைண்ட் இருக்காது, ஒண்ணும் இருக்காது, எல்லாமே சாதனமா இருக்கலாம். ரொம்ப டிஃபிகல்ட், ஆனா நம்மள மாதிரி உள்ளவர்களுக்கு டிஃபிகல்ட். ஏன்னா நம்ம வந்து பேபி ஸ்டெப்ல தான் இருக்கோம் நம்ம. சோ முக்திக்கான வழிமுறை பதங்கள் 8 to 12 வரை எவ்வாறு விளக்கப்பட்டுள்ளதோ அதன்படி அங்கீகரிக்கப்பட வேண்டும். பின்னர் அவன் உன்னத இலக்கை நோக்கி செல்ல முடியும். நம்பிக்கையுள்ள மனிதன் முதலில் கடவுளை பற்றி கேட்பதற்கான ஒரு நல்ல சங்கத்தினை பெற்று அதன் மூலம் படிப்படியாக தெளிவு பெற வேண்டும். அவன் ஆன்மீக குருவை ஏற்றுக்கொண்டால் ஜடத்திற்கும் ஆன்மாவிற்கும் இடையிலான வேறுபாட்டை அறிய அவன் கற்றுக்கொள்ள முடியும். ஃபர்ஸ்ட் இது வந்து இன்குவிசிட்டிவ். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இந்த என்ன சங்கம், இது நல்ல ஆன்மீக சங்கம் வேணும். அப்புறம் ஒரு ஆன்மீக குருவை அணுகி அவர் சொல்றப்ப நம்ம வந்து கேட்டு, இதெல்லாம் நம்ம கேட்டு இருக்கும்போது என்னது, இதெல்லாம் நமக்கு இடையிலான இந்த வேறுபாடு எல்லாம் புரியறது அறிய அவன் கற்றுக்கொள்ள வேண்டும். அதுவே மேற்கொண்டு ஆன்மீக உணர்வை பெறுவதற்கு மைல் கல்லாக அமைகிறது. இப்போ நம்மளே பார்க்கலாம், ஒரு 5-6 மாசமா நம்ம படிச்சுருக்கோம், எந்த லெவல்ல நம்ம வந்துட்டோம், எவ்வளவு இம்ப்ரூவ் ஆயிட்டோம், அந்த மாதிரி நம்மளே வந்து ஒரு இது பார்க்கலாம். மைல்கல்லாக அமைகிறது. பல்வேறு அறிவுரைகளின் மூலம் ஆன்மீக குரு தனது சீடர்களுக்கு வாழ்வின் ஜட கண்ணோட்டத்திலிருந்து விடுபட கற்றுக் கொடுக்கின்றார். உதாரணமாக பௌதிக கருத்துக்களில் இருந்து அர்ஜுனன் விடுவிப்பதற்காக பகவத்கீதையில் கிருஷ்ணர் உபதேசிப்பதை நாம் காண்கின்றோம். ஃபர்ஸ்ட் சாப்டர்ல என்ன சொல்லி, இந்த புலம்பி தள்ளினர், நான் பண்றது பாவ செயல், அவங்க வீட்டுல அவங்க இறந்துடுவாங்க, நான் ரொம்ப பாவம் பண்றேன், எனக்கு வந்து அது ஆகும், இதான் எல்லாம் புலம்பினார். இப்ப மொள்ள அவரோட ஒரு இதா நம்ம விட்டு போய் 18 சாப்டர்ல சரண் அடைஞ்சிருப்பார். எல்லாம் எனக்கு வந்து சரியாட்டப்போ பகவான் வந்து எப்படி உபதேசம் பண்றார், அவரோட எல்லாம் அவரோட எல்லாம் என்னது தாட் ப்ராசஸ் எல்லாம் சேஞ்ச் ஆகுதோ அதெல்லாம் நம்ம பார்த்துன்னு தான் இருக்கும், நாம் காண்கின்றோம். இந்த உடல் ஜடப்பொருள் என்பதை ஒருவனால் புரிந்து கொள்ள முடியும். உடலினை 24 மூலக்கூறுகளாக பிரித்தறிய முடியும். இதை நம்ம முன்னாடி படிச்சோம், இப்ப படிக்க வேண்டாம். இது ஸ்தூல தோற்றம் ஆகும். மனமும் மனதளவிலான விளைவுகளும் சூக்ஷ்ம தோற்றமாகும். மேலும் இவற்றிற்கு இடையிலான விளைவுகளை வாழ்வின் அறிகுறிகளாக அமைகின்றன. ஆனால் இதற்கு அப்பாற்பட்ட நிலையில் ஆத்மா உள்ளான், பரமாத்மாவும் உள்ளார். இந்த ஜட உலகமானது ஆத்மாவும் 24 மூலப்பொருள்களும் சேர்ந்த கலவையினால் இயங்குகின்றன. திரும்பி நம்ம வந்து நாளைக்கு வரும்போது இந்த 24 இதுவும் நீங்க யாராவது ஃப்ரெஷ்ஷா எழுதி, எல்லாரும் யாராவது இல்ல எல்லாருமே எழுதி கொண்டு வரலாம். அப்பதான் நமக்கு வந்து ரிவைஸ், நானும் இங்க தேடுறேன், இங்க இருக்கு எழுதி வச்சிருக்கேன், அதை வச்சுட்டோம்னா நமக்கு வந்து திரும்பி பார்க்கும்போது ஈஸியா வரும். ஆத்மா பௌதிக மூலக்கூறுகளில் இணைந்த கலவையே என்று முழு ஜட தோற்றம் என்பதையும் பரமாத்மாவின் நிலையையும் யாரால் காண முடிகின்றதோ அவன் ஆன்மீக உலகிற்கு மாற்றம் பெற தகுதியுடையவன் ஆகின்றான். இந்த விஷயங்கள் ஆழ்ந்து சிந்திப்பதற்கும் உணர்ந்து அறிவதற்கும் ஆனவை. ஆன்மீக குருவின் உதவியுடன் இந்த அத்தியாயத்தினை முழுமையாக புரிந்து கொள்வது அவசியம். ஸ்ரீமத் பகவத்கீதையின் இயற்கையும் அனுபவிப்பவன் மற்றும் உணர்வு என்னும் 13ஆம் அத்தியாயத்திற்கான பக்தி வேதாந்த பொருளுரைகள் இத்துடன் நிறைவடைகின்றன. நாளைக்கு வந்து நம்ம வந்து 13வது பிபிடி வந்து பார்க்கணும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, எனக்கு ஒரு டவுட்டுங்க மாதாஜி. நான் வந்து ரெக்கார்டு பந்த் பண்ணிக்கணுமா மாதாஜி? 24 மூலப்பொருட்கள்